वत्सांशकलशोधिगल्पवृक्षं श्रीवासलक्ष्मणसूरिसुतं सुशीलं श्रीवाससंयमि गुरोः पदाब्जभृङ्गं श्रीराघवार्यगुरुमन्वहमाश्रयामि श्रीशैलांशोद्भवसौमयादिनारायणार्याप्तसमस्तबोधं तद्बौत्रमीडे वरदार्यसूनुम् आढ्यं गणैरिज्ञवराहवर्यम् पितामहस्यापि पितामहाय प्राचेतसादेशफलप्रदाय श्रीभाष्यकारोत्तमदेशिकाय श्रीशैलपूर्णाय नमो नमस्तात्। देवाधिनाथकमलापृतनेशपूर्वां दीप्तान्तरां मकुलभूषणनाथमुख्यैः रामानुजप्रभृतिभिः गोत्रीन्द्रगन्धिगुरुपङ्क्तिमहं प्रपद्ये। दिशन्ति मे देव सदा त्वदीयाः दयातरङ्गानुतराः कटाक्षाः श्रोत्रेषु पुंसां मुक्तं क्षरन्तीं सरस्वतीं संहृतगान्धेन। वन्दे रम्यमिनां दुरन्धरमहं मानान्धकारध्रुवा पुंसानं ब्रिवन्तीनां निजजारुन्धानं विन्धानय। दत्तं येन दयासुधां मुनिदिना पीत्वा विशुद्धं पयः कालेन कृषे लक्ष्मजरदः कांक्षादिकं वृषति। जीवनं जगतां जीयात् किमप्यवगतस्पृहं स्वतन्त्रं सर्वतन्त्रेषु वेङ्कटेशाह्वयमः। विश्वासविष्णुपदभक्तिविरक्तिशून्यं विभ्रष्टकृत्यमपि मां विषयेषु सक्तं विद्वत्सभानुगतियोग्यमिह ददानु। वेदान्तसूरिचरणौ शरणं प्रपद्ये पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं। वाल्मीकैर्मुनिसिंहस्य कविता मनुचारिणः शृण्वन् रामरसानादं कोनयातिकरां गतिं। यः पिबन् सततं रामचरितामृतसागरं वितृप्तस्तं मुनिं वन्दे प्राचेदसमकल्मषं। गोष्पदीकृतवाराशिं मशकीकृतराक्षसं रामायण महामालारत्नं वन्दे नीलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कवीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम्। मनोजमं मारुतुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। उल्लङ्घिसिन्धोः सलिलं सलीलं शोकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामिदं प्राञ्जलिराञ्जनेयं माञ्जनेयमधिपाटलाननं काञ्चनाद्रिगमनीयविग्रहं। पारिजातधर्मूलवासिनं भावयामि गोमानन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिम्। बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमतराक्षसान्तकम्। वेदवेद्ये परेपुंसि जाते जगतात्मजे वेदः प्राचेतसा दासीत् साक्षाद् रामायणात्मना। तदुपगतसमाससन्धियोगं सममधुरोपनतार्थवाक्यबद्धं रघुवरचरितं मुनिः प्रणीतं दशरथश्चवधं निशामयध्वं श्रीराघवं दशरथात्मजमप्रमेयं सीतापदिं रघुकुलान्वयरत्नदेवम् आदानुभावमरविन्ददलायदाक्षम्। रामं निशाचरविनाशकरं नमामि वैदेहीसहितं सुरद्रमतले हैवे महामण्डपे। मध्ये पुष्पमासने मनिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचेति प्रभञ्जनसुते त्वं मनुभ्यः परं व्याख्यातं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्। धर्मात्मा सत्यसन्धश्च रामो दाशरथिर्यदि पौरुषे च प्रतिद्वन्द्वशरैनं हि रावणिं। सकृदेव प्रपन्नाय तवास्मीति जयाजते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतत्प्रतं मम। जयत्याश्रितसन्त्रासध्वान्तविध्वंसनोदयः प्रभावान् सीतया देव्या परमव्यामभास्करः। भरताय परं नमोऽस्तु तस्मै प्रथमोदाहरणाय भक्तिभाजां यदुपज्ञमशेषतः पृथिव्यां प्रथितो राघवपादुकाप्रभावः। त्वयरमेतरितुन्वयिन्वविनहलाय वयल्लनाय विरनिन्ददोरुसोदियाय विलहेणुमुण्डुभुमिण्डान् तन्नै। अयरवाङ्गनमन्तमर्करिनञ्जिनय अच्युतन् तन्नै। दयरदर्क महंतन्नयन विमट्टिलेन तंजमाहवे। सोहं दविर्कं सुरुदि पुरुलंडु सल्लुगिंडों नाहं तनक मिराक्कदर्कं नाक्कुं शरणां। आगंडलं महनागिय आवलिप्पेरिय ओर काहं पिड़ैत्तिड कन्नडिवे सीद काकुत्तने। युद्धकांडं इन्निकि रामर சேனையை நாலாக பிரித்தார். நாலு பக்கத்துலேருந்தும் நாலு டைரக்ஷன்லேருந்தும் போர் அப்படிங்கிறது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா டைரக்ஷன்லேயும் முக்கியமான வானராடை ஹெட்டாக போட்டு ஸ்வயம் தானே ஒரு ஒரு சைடுக்கு உத்தர திசைக்கு மெயின் வாரியராக நின்னார். ஏன்னா அந்த பக்கத்தில் தான் ராவணன் வருவான் அப்படிங்கிறதுனால யுத்தம் ஆரம்பிச்சது. ஆப்ளவந்த பிளவந்தச்ச கர்ஜந்தச்ச பிளவங்கமாக லங்காந்தாம் அபிதாவந்த மகாவாரண சன்னிபாகான்னு ஒரு ஒரு குரமும் பெரிய யானை மாதிரி இருக்கான். எல்லாம் லங்கையை முற்றுகையிடுறா. ராட்சதாலும் திறந்து விட்டான் ராமன். எல்லாம் சண்டை போட்டுக்கிறா. இந்த
இந்த ராமாயண யுத்தம் அப்படிங்கிறது மகாபாரத யுத்தம் மாதிரி கார்த்தால் ஆரம்பித்து சாயங்காலம் முடித்து பிரேக் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 15 நாள் யுத்தம் மகாபாரத யுத்தம், 18 நாள் ராமாயண யுத்தம், 15 நாள். 15 நாளும் கேப்பு கீப்பு, டீ பிரேக், லஞ்ச் பிரேக் அதெல்லாம் கிடையாது. எப்போ பார் சண்டை தான், ராத்திரி 24/7 சண்டை இது. சரி, கார்த்தால் சூரிய வெளிச்சம் இருக்கும், சண்டை போடுவா புரியறது, ராத்திரி என்ன ஃபோக்கஸ் லைட்டு தானே போடுவாடா அப்படின்னு கேட்டால், இப்போ ராத்திரி கண்ணு தெரியாதே எப்படி சண்டை போட்டுப்பா அப்படின்னா, ராமரோட ரெண்டு விஷயம். ஒன்று கேட்டுப்பாளம், ராட்சச பயலே அப்படின்னு வானரன் கத்துவானா, வானரன் கத்துவான் ராட்சசன் கத்துவானா, வானர பதரே அப்படின்னு இவன் கத்துவானா, அதுலேருந்து தெரிஞ்சுப்பாளம். ஓஹோ, ராட்சசோ சீதி ஹரையா ஹரிஷா சீதி ராட்சசாகான்னு, நீ நின்ன ராட்சசன் தானடா நீ அப்படின்னுவானா, இவன் நீ குரங்கு தானடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்டுட்டு சண்டை போட்டு பாடம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், ராமரோட பானம் நல்ல ஃப்ளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி அக்னியை கக்கிண்டே போகும், வெளிச்சத்தை கக்கிண்டே போகும். அதை பார்த்தா அதில் தெரிஞ்சிடுமா யார் யார் எதிர்க்க இருக்கா என்ன ஏதுன்னு. அடுத்த நாள் கார்த்தால் பார்த்தோன்னா, அந்த யுத்த பூமியை பார்த்தோம்னா, ராமநாம ஜபம் எழுதுகிற மொழி அந்த நோட்டை பிரித்து வச்சா மாதிரி இருக்கும். ராமநாமாங்கிதைஹி பானைஹி வியாப்தம் தத்து ரணமண்டலம், ராமநாமா பதிக்கப்பட்ட அம்பு சர்வத்திர யுத்த களத்தில் அப்படி இருக்குமா. ஏன்னா ராமநாமம் எழுதியிருக்கோம் இல்லையோ அந்த பானத்தில், ஒரு ஒரு பானத்துலையும் மொத்தம் அந்த யுத்த களமே ராமநாமா புஸ்தகம் மாதிரி இருக்குமா. அப்புறம் இந்திரஜித் வரான், இந்திரஜித்துன்றான் ஆச்சரியமான வீரன், இந்திரனையே ஜெயிச்சவன். அவன் வந்தான், வந்து முதல்ல எடுத்த உடனே அவன் சரியான கோழை, நார்மலான அஸ்திரத்தெல்லாம் எடுத்து அடிக்க மாட்டான், ஹெவி மிசைல்ஸ் தான் யூஸ் பண்ணுவான். எடுத்த உடனே அவன் வந்தான் நாகபாஷம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை எடுத்தான். அந்த அஸ்திரத்தால் ராமர் லக்ஷ்மணர் எல்லாரையும் கீழே தள்ளிட்டான். கீழே தள்ளின உடனே எல்லா வானராலும் பார்க்குறது, ஐயோ ராமர் லக்ஷ்மணரே போயிட்டார், நம்ம கதியெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இவாளோட தைரியம்லாம் குறையிறது. அதை பார்த்தான் சுக்ரீவன், இப்படி விடக்கூடாது இவாளெல்லாம், இவாளுக்கு எந்தூசியாசத்தை கொடுக்கணும் சொன்னான். இந்த மாதிரி சுஷேணன்னு அந்த அவர் தான் மெடிக்கல் கேம்பில், அந்த யுத்தத்தில் ராமர் சைடு இருக்கக்கூடிய ஒரு மெடிசன் அட்வைசர் டாக்டர். அவர் அவர்கிட்ட சொன்னார் சுக்ரீவன், நீங்கள் ரெண்டு இவா ரெண்டு பேர் ஆயிடுச்சுட்டு நீ கிஷ்கிந்தைக்கு போப்பா, நான் இங்கே இருக்கிற ராவணன்லாம் சம்ஹாரம் பண்ணிவிட்டு சீதையை அழிச்சுட்டு வந்து கிஷ்கிந்தைக்கு வந்து ராமர்கிட்டயே சமர்ப்பிக்கிறேன், அது வரைக்கும் அவளை அங்கேயே சிகிச்சை, அவளுக்கு அங்கேயே மருந்து கிருந்தெல்லாம் கொடுத்து பார்த்துக்கோப்பா ராமலக்ஷ்மணால அப்படின்னு சொன்னான். இப்போது இந்திரஜித்துக்கு தெரிஞ்சு போச்சு இவா ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டான்னு. சாடிஸ்டிக்காக ஒரு விஷயத்தை பண்ணான், ராவணங்கிட்ட போய் சொன்னான், அப்பா நான் ரெண்டு பேரையும் மயக்கடிச்சு கீழே படுக்க வச்சுட்டேன் நான், அவள் ரெண்டு பேர் காலி அப்படின்னான். ராவணனுக்கு பெருமை, ராமனையே கீழே தள்ளிட்டான் பரவாயில்ல என் பிள்ளை அப்படின்னு சொல்லி அர்த்தராத்திரியில் கொடை பிடிச்சான் இந்திரஜித்துக்கு. ராவணனுக்கு ஒன்று தோணித்து, இந்த சமயத்தில் இவ கீழே விழுந்திருக்கிறத சீதை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சி, தன்னோட புஷ்பக விமானத்தில் திருஜட்டை அப்படிங்கிற ராட்சசியோட சீதையை கொண்டு போய் காமிமா வாளுக்கு வா, அப்போ என் பராக்கிரமம் தெரியட்டும், ராமனே ராமலக்ஷ்மணாலேயே நான் கீழே வீழ்த்திட்டேன் அப்படின்னு காட்டு போய் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த விமானத்தில் ஏறி போய் அந்த யுத்த களத்தில் காமிக்கிறான் மேலேருந்து. சீதை கதறா, என்னதாக இருந்தாலும் அவளை பொறுத்த வரைக்கும் பர்த்தா போயிட்டே இருப்போல் இருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கா. இவர் மயங்கி இருக்கார் ராமர் லக்ஷ்மணரும் சொல்கிறா, வீரபா அர்த்திப பத்னித்வம் ஏ தன்யே திச்சமாம் விதுகு தேத்ய சர்வே ஹதே ராமே ஞானினஹா அன்றதவாதினஹா. என்ன எல்லா மகர்ஷிகளும் என்ன சொன்னா, சீதை கதர்றா, எல்லா மகர்ஷிகளும் நான் போய் நமஸ்காரம் பண்ணுறச்சே தீர்க்க சுமங்கலியாக இருப்போமா, உனக்கு ராமரோட திருப்பி பட்டாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு அத்தனை பெரியவாளாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாலே, அதெல்லாம் பொய்யா போயிடுதே, அவள்லாம் பொய் சொன்னவாளாக ஆயிட்டாலே, ராமர் கீழே விழுந்துட்டாரே அப்படின்னு சீதை கதர்றா. அப்போ பக்கத்தில் இருந்த திருஜட்ட சொல்கிறா, அவர் பொயிடெல்லாம் இல்லைம்மா, பிராணனெல்லாம் விட்டுடல, பர்த்தா ஜீவதி உன்னோட பர்த்தா உயிரோடு தான் இருக்கார். ரெண்டு காரணம், இந்த மாதிரி யுத்தத்தில் இனிஷியல் ஸ்டேஜில் தர்மத்துக்கு கெடுதல் வரதான் வரும், பின்னாடி ஜெயிக்க போகிறது தர்மம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் ரொம்ப சுத்தமான விமானம், யாருக்கான பர்த்தா போயிட்டான்னா 10 நாள் தீட்டு வந்துடும், அந்த தீட்டுலலாம் இந்த விமானத்தில் ஏற முடியாதுமா, உன்னை ஏற்றிருக்காது இந்த விமானம், அதனால உன் பர்த்தா ஜீவிச்சு தான் இருக்கார், உயிரோடு தான் இருக்கார், எழுத்துடுவார், அவருக்கு தான் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டின்னு போயிட்டான். அப்போது ராமர் எழுந்தார், ஏதோ ஒரு தானே எழுந்துட்டார், லக்ஷ்மணனால் எழுந்துக்க முடியல அப்படி கதர்றார். லக்ஷ்மணன் கீழே விழுந்திருக்கான்றதை பார்த்துட்டு, இப்பேற்பட்ட அருமையான தம்பியை இழந்தேனே அப்படின்னு சொல்லி ராமர் கதர்றார். தேசே தேசே கலத்ராணி
देशे देशे च बान्धवाः तं तु देशं न पश्यामि यत्र भ्राता सहोदरः பைசா இருந்ததுன்னா நான் ஒரு ராஜா வேறு எனக்கு எல்லா லோகத்திலையும் போனால் மனைவி அப்படிங்கிறவ கிடைப்பாப்பா பந்துக்கள் அப்படிங்கிறவ பைசா இருந்ததுன்னா தானாகவே வந்து ஒட்டிப்பா ஆனால் இந்த மாதிரி ஆசையாக அண்ணாக்கு கைங்கரியம் பண்ணம் அப்படின்னு வரக்கூடியதான ஒரு தம்பி எப்பேற்பட்ட பைசா செலவு பண்ணாலும் கிடைக்க மாட்டான்ப்பா இவ்வளோ அன்போட பண்ணணும் அப்படின்னு தலையெழுத்தேன்னு பண்ணாமல் இப்பேற்பட்ட கைங்கரியம் பண்ணுற தம்பியை நான் இழந்தேனே அப்படின்னு ராமர் கதர்றார். அது மட்டும் இல்லாமல் வானராடெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் எனக்கு கைங்கரியம் பண்ண வரைக்கும் போரும், ராமராவண யுத்தம் நின்று போச்சு, இதோட போரும், நீங்கள்லாம் உங்கள் கிஷ்கிந்தைக்கு உயிரோடு போய் சேருங்கோ, நீங்கள் பண்ணதுக்கெல்லாம் பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி யுத்தத்தை முடிச்சுக்கலாம்னு ராமர் சொல்கிறார். சுக்ரீவன் பார்த்தான், என்னடா இது, இப்போ தான் நான் இவாடெல்லாம் எந்தூசியாசமாக பேசி ஒரு குஷி பண்ணி வச்சுருக்கேன், இந்த சமயத்தில் ராமரை போய் இப்படி டீமோட்டிவேட் பண்ணுறாரே அப்படின்னு அந்த சமயம் அவள் பேசிகிட்டே இருக்கிறச்சே சுஷேணன் சொன்னான், இதுக்கு மருந்து உண்டு, லக்ஷ்மணர் ஒன்றும் போயிடலை, மருந்து உண்டு, எங்கே இருக்குது, ஹிமாலய பர்வதத்தில் இருக்குதுன்னு பேசிகிட்டே இருக்கிறச்சே பெரிய காற்று அடிச்சுதான். என்னடா காற்று அப்படின்ன உடனே இந்த வானராடெலாம் வானத்தை பார்த்தாலும் என்ன மழகிழ சைக்ளோனா என்ன இது அப்படின்னு தெரியாமல் பார்த்தாலும் வேகோத்வேரஸ்வேலே கிமிதமிதி மிதோ மந்திரிதோ வானரேந்திரைஹி மாயா மனுஷ்யலீலாம் அபிநயதி ஹரோலப்த சேவா விசேஷா. இந்த லங்கையிலேயே சுவேல பர்வதம்னு ஒரு பெரிய மவுண்டெயின் உண்டு, அந்த மலை தான் அப்படி பறந்து வருதா அப்படின்னு மேலேருந்து பார்த்துட்டே இருக்கா, பார்த்தா அந்த மலை மாதிரி தான் இருக்குது ஆனால் ரக்கை அடிக்கிறது. யார் அப்படின்னா கருடன் வரர், தத்தோ முகூர்த்தாது கருடம் ஐனதேயம் அப்படின்னு சொல்லி கருடனோட காற்று பட்ட உடனே லக்ஷ்மணரை சுற்றின்னு இருக்கிற அந்த பாம்பெல்லாம் நாகம் நாகாஸ்திரம் தான் போட்டிருக்கான், நாகபாஷம் அதெல்லாம் கழிண்டு பூமிக்குள்ளே போயிடுதான். நான் கருடனோட ரக்க காத்துப்பட்டு அப்போ கருடன் வந்ததுலாம் ஆலை, கருடனோட காத்துப்பட்டு அப்படியெல்லாம் ஆறுது. அப்படி வந்த உடனே இல்லை ராமரை பார்த்தார், வந்தோடனே லக்ஷ்மணரும் ஏந்துட்டார். ஏந்துட்ட உடனே கருடன் கீழே வந்து இறங்கி நின்று நமஸ்காரம் பண்ணி, ராமனை ஒரு விஷயம் விஞ்ஞாபனம் பண்ணுறதுக்காக வந்தேன், ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லி கருடன் பேசுகிற. ராமர் உடனே கோ பவானு ரூபசம்பன்னா, யார் சுவாமி நீங்கள் அப்படின்ட்டு கருடனை பார்த்தே கேட்டார். அப்போ தான் கருடனுக்கு உடச்சிது, ஐயோ இது ஒரு ட்ராமா நடந்துட்டுருக்கு, நம்ம தெரியாதனமாக உள்ள ஸ்டேஜுக்கு வந்துட்டோமே, இப்போ எப்படி மேட்ச் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவர் யோசிச்சுட்டுருக்கார். ராமர் கேட்டுகிட்டே இருக்கார், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே, எங்கள் அப்பாவா இல்லை எங்கள் தாத்தா தான் சொர்க்கலோகத்துலேருந்து வந்திருக்கேளா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு கருடன் புரிஞ்சுன்ட்டார். ஆஹா சரி, தெரியாமல் வந்துட்டோம், மேட்ச் பண்ணுற எப்படி மேட்ச் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கருடன் பேசுகிற. நம்மளோட ரிலேஷன்ஷிப் என்னங்கிறது இந்த யுத்தங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உலகத்துக்கு தெரியும், நான் யார் நீங்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம். இன்னொரு விஷயம், எதுக்காக நான் இங்கே வந்தேன் அப்படின்னா, இந்திரஜித் எவ்வளோ க்ரூரமாக யுத்தம் பண்ணுறான், அவன் எவ்வளோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறான், அவங்ககிட்ட போய் கருணையை காமிச்சுட்டு ஒரு பானை எடுத்து அவனை அடிக்கிறத விட்டுட்டு அவங்ககிட்ட போய் அடி வாங்கிட்டு கிடக்கலை, என்ன இது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. சகே ராகவ தர்மஜா ரிபூனாம் அபி வத்சலா, உங்களை எல்லாரும் பக்த வத்சலன், பக்தர்களுக்கு வத்சலனா, பக்தர்களுக்கு சரண்யனாக இருப்பார்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் சத்ருகள்கிட்ட கூட வச்சலமாக இருக்கிறே, இப்படி இருக்கக்கூடாது, அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி கருடன் சொல்கிற. சொன்ன உடனே அப்படி நமஸ்காரம் நான் கிளம்புறேன் அப்படின்னாரான். ராமர் சரி போயிட்டு வாங்க அப்படின்னோடனே அப்படி நின்றுட்டே இருந்தாராம் மசமசன்னு. என்ன வேணும் அப்படின்னாரா ராமர், இல்லை இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஒரு ஹக்கு அப்படின்னாராம். சரி வா அப்படின்னு சொல்லி ராமர் கூட்டு ஆலிங்கனம் பண்ணிட்டாரான். பன்னிண்ட உடனே கருடனோட மூக்கு ஷார்ப்பாக இருக்கும், அந்த ஷார்ப்பான மூக்கை அப்படி கட்டி பிடிச்சிக்கிறச்சே ராமரோட தோளில் வந்து அந்த மூக்கு பட்டு தான், ஆச்சரியமான வாசனை அடிச்சு தான். இந்த ஆக்ஸு ஃபாகு இதெல்லாம் சொல்கிறாளே அந்த சென்ட்டோட ஜாஸ்தியான வாசனை அடிச்சு தான். என்ன அப்படின்னா, ஏன் போட்டு சண்டைக்கு யாரான சென்ட்டு போட்டு நூறுவாடா, உபன்யாசத்துக்கு போட்டுட்டா ஓகே, சண்டைக்கெல்லாம் போட்டுன்னு போகிறாருன்னா அப்படி இல்லையா, அதுக்கு தேசிகன் காரணம் சொல்கிறார். வைதேகி கர்ணபூர ஸ்தபக சுரபினா எஸ் சமாஸ்லேஷி தோஷ்ணா திருஷ்ணா பாரிப்ளவானாம் சபவத்து கருடா துக்க பாரிப்ளவோனஹா. சீதை காதில் இந்த வைரத்தோடெல்லாம் ஆற்றுலேயே விட்டுட்டு வந்துட்டா, அப்போ காட்டில் வந்து என்ன காதில் துந்து போயிடுமேனு நாமெல்லாம் தென்னங்குச்சி குத்திப்போம், சீதை அப்படியே குத்திப்பா, வாசனையான புஷ்பத்தெல்லாம் எடுத்து காதில் வச்சுப்பாடாம். அப்படி வச்சுட்டு வச்சுட்டு ராமரோட கையை தான் தலகாணியாக வச்சு படுத்துப்பா, தோள்லையும் கையிலையும் தான் படுத்துப்பா. அந்த வாசனை ராமரோட உடம்பில் ஏறி ஏறி தழும்பேறி போயிட்டு தான் அந்த வாசனை. நம்ம மாதிரியே ஒரு சென்ட் பாட்டில் உடஞ்சதுன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு வாசனை அடிக்கும் தரையில், அந்த மாதிரி பெருமாளோட தோள்பட்ட அவ்வளோ வாசனையாக இருந்து தான் அது அவர் மூக்கு வச்சவொடனே அந்த வாசனை அப்படியே உறிஞ்சிட்டார் அங்கருடன். ஆஹா நல்லா இருக்கேன் இந்த வாசனை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டார்.
திருப்பி சண்டை ஆரம்பிச்சுது. தூம்ராட்சன் அப்படின்ற ராட்சசனை ஹனுமார் பண்ணார், அகம்பணன்னையும் அவரே தான் பண்ணார். அப்புறம் வஜ்ரதம்ஷ்டன் அப்படின்னு ஒரு ராட்சசன், அவன் அங்கதன் பண்ணார். அப்புறம் பிரஹஸ்தன் அப்படிங்கிறவரை நீலம், நீலம் தானே சேனாபதி, அவர் பண்ணார். அப்புறம் பார்த்தா ராவணன் ரொம்ப ஹெவி லாஸ், நம்ம பக்கம் நம்மளே இறங்குவோம் அப்படின்னு சொல்லி ராவணனே வந்தான். சசங்கபேரி பனவ பிரணாதைஹி, சங்கத்தெல்லாம் ஊதிண்டே வரான், சங்கம் ட்ரம்ஸு, தான் வரான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக பெரிய சவுண்டு பார்ட்டின்னு அந்த மாதிரி சவுண்டெல்லாம் போட்டுன்னு வந்தான். அது அதே மாதிரி வந்தாலும் நேராக ராமர்கிட்ட போய் யுத்தம் பண்ண முடியாது, ஏன்னா ராமருக்கு முன்னாடி முதல்ல பேசிக் வாரியர்னு ஒருத்தன் இருப்பான். அந்த வாரியருக்கெல்லாம் டீம் ஹெட்டு, டீம் லீடர்னு சொல்கிறாள் ஆஃபீஸ்லலாம், டிஎல் அப்படின்ற மாதிரி அவன் ஒருத்தன் இருப்பான். அதை தாண்டி சேனாபதி நிற்பான் நீலன், நீலனை தாண்டி யுவராஜா அங்கதன் நிற்பான், அங்கதனை தாண்டி சுக்ரீவன் வானர ராஜா நிற்பான், சுக்ரீவனுக்கு தாண்டி லக்ஷ்மணர் நிற்பார், லக்ஷ்மணரை தாண்டி ராமர். இவாளெல்லாம் ஜெயிச்சுட்டு தான் ராமர்கிட்ட நேராக போக முடியும், நேராக போயிட முடியாது எடுத்த உடனே. இப்போ ஹனுமார் எங்கே இருப்பார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஹனுமார் எங்கே வேணால் இருப்பார், எல்லா இடத்துலையும் ஆல்ரவுண்டர். அவர் வந்து பேட்டிங் தான் பண்ணுவார், பவுலிங் தான் பண்ணுவார், இல்லை ஆல்ரவுண்டர். அவர் எங்கே இருக்கார் இப்போது அப்படின்னா, இப்போ ராவணனோடு இருக்கார். என்ன பண்ணுறாரு அப்படின்னு ராவணன் வரச்சேவே ஹனுமார் பார்த்துட்டு, ஹாய் சௌக்கியமா அப்படின்னாராம். சி, உன் கூடலாம் நான் சண்டை போடுறதுக்கு வரல, நான் ராமர் கூட சண்டை போட போகிறேன், எனக்கு என் பலத்துக்கு ஈக்குவலான வானரனோட சண்டை, ராஜாவோட சண்டை போட போகிறேன், ராமரோட சண்டை போட போகிறேன் அப்படின்னா ஹனுமார் சும்மா இருக்கலாம் இல்லையோ. இந்த குசும்பு அப்படின்றதெல்லாம் ஹனுமார்கிட்ட தான், என்னென்ன இவன் சொன்னதும் ஏடா கூட தான். ஹனுமாரை போய் உன் பலம்லாம் என்ன, நான் ராமரோட சண்டை போடணுன்னு இவர் என்ன சொன்னார்னா, உன் பிள்ளை ஞாபகம் இருக்கா அக்ஷகுமாரன், நான் தான் கொண்டேன் அக்ஷம் ஸ்மர சுத்தம் தவ மாசியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா தேவசெல்லாம், நான் தானே கொண்டேன் ஞாபகம் இல்லையா அப்படின்னாராம். இப்போ உடனே ஹனுமார் அப்படி சொல்லிட்டு ஓங்கி ஒரு குத்து விட்டாராம் ராவணனுக்கு. இந்த மாரில் குத்தினா சட்டுன்னு மூச்செல்லாம் நின்று போயிடும், மூச்சு பிடிச்சிடும், விஷன்லாம் டக்குன்னு தெரியாது, கருப்பாயிடும், சுற்றி என்ன நடக்கிறதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ராவணனுக்காகி பத்து தலையும் கிருகிருன்னு சுற்றி ஆஸ்வாசப்படுத்தின்றான், தேரை பிடிச்சிட்டு ஏதாவது பேலன்ஸ் வேணுமே, எல்லாம் கீழே விழுந்துமா தான் தேரை பிடிச்சிட்டு பெருமூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு விட்டுட்டு அப்படி பார்த்தானா. பார்த்த உடனே சொன்னான், ஆஹா உன் வீரம் ஜாஸ்தி தான்ப்பா, உனக்கும் நிறைய பலம் இருக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னாரான். ஹனுமார் பார்த்துருச்சு, என் பலத்தை நீ தான் மெச்சிக்கணும் அப்படின்னாரான். ஏன் அப்படின்னா, என்கிட்ட ஒரு குத்து வாங்கிட்டு ஒருத்தன் உயிரோட இருந்தான்னு சரித்திரமே கிடையாது, நீ மட்டும்தான் ஃபஸ்ட்டு கேஸ், நீ தான் அடி வாங்கிட்டு உயிரோட இருக்க. திகஸ்து கல்வீரிய ஏன்னா எஸ்தம் ஜீவசிராவனா, உயிரோட இருக்கியப்பா, நீயே பெரிய ஆள் தான் அப்படின்னு ஹனுமார் சொன்னாராம். சொன்ன உடனே ஹனுமாரை திருப்பி ராவணன் ஒரு குத்து விட்டான், ஹனுமார் கீழே விழுந்த, விழுந்து ஹனுமாரை தாண்டி அவன் நீலன் கிட்ட சண்டை போடுறதுக்கு போயிட்டான். நீலன் அப்படிங்கிறவன் சேனாபதி, அந்த சேனாபதியோட சண்டை போடுறச்சே ஹனுமார் பார்த்தார் எழுந்து, சரி அவனோட சண்டை போடுறோம், நம்ம நடுவில் போய் சண்டை போடுறதுங்கிறது நம்ம ரூல்ஸ் கிடையாது, ராட்சசா வேணா இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணுவான் நம்ம அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி ஹனுமார் அவன் ராவணன் நீலனோடைய சண்டை போடுறோம், நம்ம வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னா நீலனோட சண்டை போடுறது ஆச்சரியமா. நீலன் என்ன பண்ணான்னா திடீர்னு காணாமல் போய் ராவணனோட தேர் வழியாக உள்ளே வந்து ராவணனோட பத்து தலையிலையும் நடந்து ராவணனோட வில்லுலே உட்காந்துட்டானா, அவன் வால் அவன் அந்த வில்லோட இதுன்னு நினச்சி இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் வில்லில், அதை பிடிச்சி தான் அந்த பானத்தை விடுறது, அதுன்னு நினச்சி இழுத்தானா கீழே ஐயோ ராமச்சந்திரான்னு ராவணனோட மடியிலேயே விழுந்தானா நீலன். இழுத்தது மட்டும் இல்லாமல் புராண்டி விட்டானா ராவணனோட மூஞ்சியை. ராவணன் நினச்சிட்டானா, சே இந்த மாதிரிலாம் நான் யுத்தம் பண்ணதே கிடையாது, எப்பேற்பட்ட தேவர்களோடலாம் நான் எப்பேற்பட்ட ஒரு யுத்தத்தெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த குரங்கு வந்து மேலே விழுந்து பிடுங்கிறதே அப்படின்னு நினச்சிட்டு இப்படி ராவணன் தலைமையிலலாம் இந்த குரங்கு நடந்ததெல்லாம் பார்த்தாலும் ராமலக்ஷ்மணர் பார்த்துட்டு சிரித்தாலும், என்னடா இது இப்படி நடக்கிறதே அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த நீலனை அடிக்கணுங்கிறதுக்காக ஆக்னேயாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை எடுத்து போட்டான். நேச்சுரலாக பார்த்தா அந்த ஆக்னேயாஸ்திரம் நீலனை பொசுக்கியிருக்கணும், ஆனால் இவாள்லாம் சாதாரண வானராள் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் மயங்கி கீழே விழுந்தார் நீலன். அப்புறம் ராவணன் பார்த்தா லக்ஷ்மணனோட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி, லக்ஷ்மணா வா என் கூட சண்டை போடு அப்படின்னு கர்ஜனை பண்ணான். கர்ஜனை பண்ணிட்டு ஆச்சரியமான ரெண்டு பேருக்கும் லக்ஷ்மணருக்கும் ராவணனுக்குமே பெரிய சண்டை. அந்த சண்டையில் சக்தி அப்படிங்கிற ஒரு ஆயுதம், இந்த வேலாயுதம்னு சொல்கிறோமே வேல், அந்த வேலை எடுத்து லக்ஷ்மணர் மேலே பிரயோகம் பண்ணால் லக்ஷ்மணருக்கு அந்த ஆயுதத்தை தன்னோட வக்ஷஸ்தலத்தில் வந்து விழுந்தது அந்த ஆயுதம், லக்ஷ்மணர் கீழே விழுந்துட்டார், மயங்கியாச்சு லக்ஷ்மணர், பெரிய வெற்றி அப்படின்னு நினச்சி சரி இந்த லக்ஷ்மணரையும் நம்ம தூக்கின்னு போயிடலாம் நம்ம ஊருக்கு அப்படின்னு சொல்லி தூக்கிறதுக்கு போனோம், தூக்கவே முடியலையா லக்ஷ்மணரை. எப்பேற்பட்ட கைலாசம் மந்திர பருவத்தம் இதெல்லாம் பால் மாதிரி, இந்த பால்லாம் எடுத்து மூணு பால்லாம் வச்சு இப்படி சுற்றி சுற்றி விளையாடுவாள்,
அந்த மாதிரி கைலாசத்தெல்லாம் இப்படி எடுத்து விளையாடுவான் ராவணன். அவ்வளோ பெரிய பலம் பராக்கிரமம் அவனுக்கு. அப்போ ஏற்பட்ட ராவணனால் லக்ஷ்மணரை தூக்க முடியலை. ஏன் அப்படின்னா அதுக்கு வால்மீகி காரணம் சொல்கிறார். விஷ்ணோ ரச்சந்தியம் ஸ்வம்பாகம் ஆத்மானம் பிரத்யனுஸ்மரன்னு லக்ஷ்மணர் மயங்கியிருக்காரே தவிர என்ன நினச்சிட்டு படுத்துட்டுருக்காராம். நம்ம விஷ்ணுவோட ஒரு மூர்த்தி சங்கர்ஷண மூர்த்தி அப்படிங்கிறத நினச்சிட்டு படுத்துட்டுருக்காராம் லக்ஷ்மணர் இளைய பெருமாள். அதனால் அவரை தூக்க முடியல அப்படின்னா பின்னாடி ராவணன் லக்ஷ்மணரை தூக்க ட்ரை பண்ணுறான்றது ஹனுமானுக்கு தெரிஞ்சது. பின்னாடியிலேருந்து ஓங்கி ஒரு குத்து விட்டார் ஹனுமார் ராவணனுக்கு. ராவணனுக்கு தெரிஞ்சுது ஆஹா இந்த குத்து அதே குத்து வாங்கின ஆசாமி தான் நம்போ யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சு அவன் இப்படி அடி வாங்கி வலியோடையே தேருக்கு போனானா அது ஹனுமார்னு தான் தெரியும் அவனுக்கு. திரும்பி இருமிலாம் பார்க்கல. அதனால் இந்த கைப்பக்குவம் தெரியுமா அவனுக்கு, யார் இதை அடிச்சிருப்பான் நம்மளை அப்படின்னு தெரிஞ்சு அவன் தேரில் போய் உக்காந்தான். ஹனுமார் பார்த்தார், அஞ்சலி பண்ணார் லக்ஷ்மணருக்கு, மயங்கி இருக்கிற லக்ஷ்மணருக்கு. தூக்கினாராம், ஒரு பூவை தூக்கிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடணுமோ அவ்வளோதான் போட்டாராம், தூக்கின்னு போயிட்டாராம். ராவணன் பார்த்தான், என்னடா அது நாம் தூக்கினோம் வரல ஹனுமார் தூக்கிறார் வந்துட்டாரே அப்படின்னா வால்மீகி அதுக்கு காரணம் சொல்கிறார். வாயுசூனோ சுகிருத்வேன பக்தியா பரமயாச்சா சத்ருனாம் அப்ரகம்பியோபி லகுத்வம் அகமத்கபேகே. ராவணன் கர்வத்தினால் தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணான். என்ன பெரிய இது, என்ன வெயிட்டாக இருக்க போகிறான், மிஞ்சி போனால் ஒரு 150 கிலோ உள்ள தானே இருக்க போகிறான், நம்ம கைலாசத்தையே தூக்கினாலும் நாம் தூக்க முடியாதா இவனை அப்படின்ற ஒரு திமிரில் தூக்கினான். ஆனால் ஹனுமார் வந்தவொடனே நமஸ்காரம் பண்ணிட்டு பக்தியோடு தூக்கினாராம். அதனால் சத்ருனா அப்ரகம்பியோபி அசைக்க முடியலையா ராவணனால். ஆனால் ஹனுமார் லகுத்வம் அகமத்கபேகேன்னு லகுவாக தூக்கிட்டாராம். அப்புறம் கொண்டு போய் ராமர்கிட்ட காமிச்சார், இந்த மாதிரி லக்ஷ்மணர் மயங்கிட்டார் அப்படின்ன உடனே இந்த சமயத்தில் போய் புலம்புறது டைம் இல்லை. லக்ஷ்மணர் என்னப்பா லக்ஷ்மணன் போயிட்டானே அப்படின்னு பராக்கிரமசிய காலோயம், இது வந்து பராக்கிரமத்தை காமிக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லி ஹனுமாரே சொன்னாராம், ராவணன் இங்கே தான் இருக்கான், நீங்கள் என்னோடய தோளில் எழுந்திருடுங்கள் அப்படின்னு சோலி ஹனுமத் வாகனம் நாமெல்லாம் பண்ணுறோம் பிரம்மோற்சவத்தில் அந்த மாதிரி ஹனுமார் தோல் மேலே ராமர் போகிறார் ராவணனோட சண்டை போடுறதுக்கு. அப்போது ராமர் எதிர்க்கு வந்து நிற்கிறார், சண்டை போட்டுகிட்டே இருக்கா ராமர் ராமனும் ராவணனும். அப்போது ராவணனுக்கு என்ன கோபம் வந்ததுன்னா, இத்தனை நாள் இவன் கீழே ரோட்டில் நின்று சண்டை போட்டுருந்தான் ராமன், அவனை தூக்கிறது பார்த்தியா இந்த குரங்கு அப்படின்னு சொல்லி ஹனுமார் மேலே கோபம் வந்துதான் ராவணனுக்கு. ஹனுமாரை 3 பாணத்தினால ஹனுமாரோட நெத்தியில் அடித்தானான், ரத்தம் 6 மாதிரி ஓடித்தான் ஹனுமார் நெத்தியிலேருந்து. ஆனால் அவர் டைட்டாக பிடிச்சின்னு இருக்காரே தவிர வலிக்கிறது, நம்மளுக்கெல்லாம் தலைவலி வந்தாலே ஒரு காரியம் ஆஃபீஸ் லீவ் போடலாமா அதை பண்ணலாமான்னு கேட்டுருக்கோம். ஹனுமாரோட நெத்தியில் 3 பாணத்தினால அடித்தான், ரத்த விளாராக கொட்டுறது அவருக்கு. ஆனால் பரவாயில்ல, பிரபு நம்ம மேலே நிற்கிறார், அவரை பிடிச்சிட்டு தான் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக நிற்கிறாராம். அப்போது ததோராமோ மகாதேஜாக ராவணேன கிருதவிரணம். ராமருக்கு கோபம் வந்து தான், என்னென்னா நம்மளை அடிக்கிறதும் பாகவதால போய் அடிக்கிறானே, ராமகைங்கரியம் பண்ணுறவாள் அடிக்கிறானேன்னு சொல்லி ராவணேன கிருதவிரணம். இது கொஞ்சம் ஆச்சரியமாக சொல்லணும், குரங்கு உடம்புல புண்ணு ஜாஸ்தியாக இருக்கும், ஏன்னா சுரிஞ்சுட்டே இருக்கும் குரங்கு, புண்ணு ஜாஸ்தியாக இருக்கும் குரங்கு உடம்புல. அந்த புண்ணை பார்த்து ராமருக்கு கோபம் வரல, ராவணேன கிருதவிரணம், ராவணன் ஒரு புண்ணு ஏற்படுத்தியிருக்கான் இப்போது ஹனுமார் உடம்புல, அதை பார்த்துட்டு கோபசிய வசமே இவானு ராமருக்கு கோபம் வந்தது அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் வால்மீகி என்ன சொல்லுவார்னா, குரோதம் ஆகாரையே தீவிரம், குரோதத்தை உண்டு பண்ணிப்பாராம் பெருமாள். தனக்கு கோபம் வா அப்படின்னு சொன்னால் கோபம் வருமா, சரி போ அப்படின்னா போயிடுமா, நம்மளுக்கு அப்படி இல்லை, நம்மளுக்கு வேறு மாதிரி, அது நம்மளை கூப்பிடும், நீ வா இப்போ என்கிட்ட அப்படின்னு, நான் உனக்கு எப்போ ஃப்ரீயாக விட்றேனோ நான் இப்போ உன்னை விட்டுறேன்னு அந்த மாதிரி ராமர்கிட்ட இல்லையா. ஆனால் இந்த இடத்துல எப்படி அப்படின்னா கோபத்தை கூப்பிடலையாம் பெருமாள், கோபசிய வசமே இவான், கோபமே ஒரு உருவெடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தாராம், எப்படி போய் என்னோடய பக்தன் அடிக்கலாம்னு சொல்லி ஆச்சரியமான யுத்தம். ராவணன் என்னென்ன அஸ்திரம் போடுறானோ அந்த அஸ்திரத்தெல்லாம் துண்டு துண்டாக கீழே கட் பண்ணி கீழே உழறதான் ராமனோட பானத்தினால. ராமர் இவன் ஒரு அஸ்திரம் ஆக்னேய அஸ்திரம் எடுத்தான்னா பெருமாள் வாயு அஸ்திரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணிடுவார். இவனோட பானங்கள் எல்லாமே காலியாச்சு. ராவணனோட பானம் கத்தி வச்சிருந்தான், சந்திரஹாசம் அப்படிங்கிற கத்தி சிவன் கொடுத்தது, அந்த சந்திரஹாசம்ன்ற கத்தி கீழே உழுந்தது, வெட்டுப்பட்டு கீழே உழுந்துதான். ராவணன் கிட்ட வேற ஆயுதமே இல்லை எடுத்து போடுறதுக்கு. அப்போது ராமர் சொல்கிறார், கச்சானு ஜானாமி ரணார்த்திதஸ்துவம் பிரவிஷ்ய ராத்திரின் சரராஜலங்காம் ஆஷ்யா ஆஷ்வாசிய நிர்யாகி ரதீஜ தன்வி ததாபலம் திரக்ஷசிமே ரதஸ்தா. ராவணா அவன்கிட்ட ஆயுதமே கிடையாது, ராமர் பார்த்தார் ஆயுதம் இல்லாதவனெல்லாம் அடிக்கக்கூடாது, நம்ம இந்தியாவிலேயே எல்லா ராஜாவும் அப்படிதான், இந்த ராஜ்புட்ஸ் அப்படின்னு மேவாள் அப்படியில் இருந்தா
அவங்க கூட சண்டை போடுறதுக்கு ஒரு முஸ்லீம் ராஜா வந்தான். அவன் சண்டை போட்டான், அவங்கிட்ட ஆயுதம்லாம் போயிடுச்சு. இந்த ராஜ்புட் மன்னர்கள் அப்படிங்கிறவாள்லாம், அந்த மேவாள் ராஜாக்கள் அவள்லாம் எதிர்க்க இவங்ககிட்ட ஆயுதம் இல்லை, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்த கத்தி எடுத்து கொடுத்தான், அதனாலேயே அவனுக்கு அந்த ராஜா செத்து போயிட்டான் அப்படின்னு. நம்ம பாரத தேசத்து ராஜா எல்லாமே இந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணுவாள் சண்டைன்னு வந்தாலும். அப்படி ராவணனை பார்த்து சொல்கிறேன், உங்ககிட்ட ஆயுதங்கள்லாம் எதுவும் இல்லை, உங்ககிட்ட நிறைய உனக்கு இன்றைக்கி டேமேஜ் ஜாஸ்தி, தேர்கீரெல்லாம் போயிடுத்து, பத்து தலையில் இருந்த கிரீடமும் பாத்திரம் மாதிரி கீழே உருண்டு கிடக்கும். பத்து எதானா ஒரு தலையிலும் ஒன்று இருந்தாலனா அதை நடு தலையில் வச்சுட்டு அப்படி போயிடலாம் லங்கைக்கு. இவங்கிட்ட ஒன்றுமே எல்லாம் பாத்திரமாக கீழே உழுந்து கிடக்கு. ராமர் பார்த்தார், உங்ககிட்ட ஆயுதம் எதுவும் இல்லை, நீ போய் எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாளைக்கு வா அப்படின்னார். அதுதான் இன்று போய் நாளை வா அப்படின்னு. அவன் பின்முதுகு காமிச்சு போகிறதுக்கு ராவணனுக்கு வெக்கமாக இருந்துதான். அதனால் ராமர் என்ன நினச்சார், நாம் போவோம் அவனும் போயிடுவான் அப்படின்னு சொல்லி ராமர் வந்தாரான். ராவணன் ராமர் கிளம்புறாருன்றதை பார்த்துட்டு தானும் திரும்பி நடந்தானான். ராமர் ஒரு நிமிஷம் திரும்பி ராவணா அப்படின்னு கூப்பிட்டாரான். அவனும் திரும்பினான். என்ன அப்படின்னு கேட்டானான். நாளைக்கு இன்னைக்கு என்னோட விளையாட்டை பார்த்த, நாளைக்கு என்னோட பலத்தை பார்ப்ப அப்படின்னு. ததா பலம் திரக்ஷசிமே ரசஸ்தகா, நாளைக்கு என்னோட பலத்தை பார்ப்பப்பா வா போயிட்டு வா அப்படின்னாரான். ராவணனுக்கு ரொம்ப கேவலமான ஒரு ஸ்திதி என்னென்னா, இந்த மாதிரி அவன் வந்ததே கிடையாது. எப்பயுமே ஆத்துவாசலில் தான் நேராக வெற்றி அடைஞ்சு நேராக ஆத்துவாசலுக்கு வருவான். மந்தோதரி ஆர்த்தி கரைச்சி வச்சுருப்பா, ஆர்த்தி எடுத்து வரவழைக்கிறதுக்கு. அன்றைக்கி போகிறச்சேவே ஒரு ஒரு இது கம்பராமாயணத்தில் வருது. வாரணம் புருதமார்க்கும் அவனோட அவன் திருப்பி நடக்கரிசே அவன் எப்படி நடந்தான் அப்படின்னு சொல்கிற கம்பன். எப்பயுமே அவனுக்கு ஒரு அவன் கேரக்டர் ஒன்று என்னென்னா, இப்படி இப்படி தோளை தோளை ஆட்டி ஆட்டி பார்ப்பானான். என்ன அப்படின்னா, என் தோல் எப்பேற்பட்ட தோல் தெரியுமா, கைலாசத்தையே தூக்கின தோல் அப்படின்னுவானா. வாரணம் புருதமாக இருக்கும் வரையிட எடுத்த தோல், இந்த மாதிரி அப்படி இப்படி தடவி பார்த்துட்டே இருப்பானா. ஏன்னா அந்த ஐராவத தந்தம் குத்தி கூட ஒன்றும் ஆகாத மாதிரி எனக்கு என் தோல் எப்பேற்பட்ட தோல் தெரியுமா. நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்தனாகும். அன்னைக்கு அவன் ராவணன் சண்டைக்கு ராமரோட வரைச்சே தான் நாரதர் ஒத்த பிராமணனா எதிர்க்கு வந்து நின்னாரான். கிளம்பரிச்சே கிளம்பரிச்சேவே சொன்னாராம், வேணாம்ப்பா நீ ராமரோட போகாத தோத்து போயிடுவ அப்படின்னாராம். நாரதரே ஆத்து வாசலில் உட்காந்துட்டு நீர் வந்து கிருஷ்ணாராமான் ஜபம் பண்ணின்றோம், அதுக்கு தான் நீர் லாய்க்கு திண்ணையில் உட்காந்துக்கோம், நான் போய் சண்டையை முடிச்சுட்டு ராமனை ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு வேற சொல்லிட்டான். இவன் பந்தாவை வேற சொல்லியிருக்கான், அவர் வேறு வாசல்லையே உட்காந்துட்டுருப்பார், நம்ம போனால் என்னத்து சொல்கிறது அப்படின்னு. தாரணி மௌலி பத்தும் சொன்னேன்னு பத்து கிரீட்டமும், பத்து தலைக்கு பத்து கிரீட்டம், பத்தும் பாத்திரம் பாத்திரமாக விழுந்திருக்கு. ஏதாவது ஒன்று இருந்தாலான சென்டர் தலையில் வச்சுட்டு இப்படி நான் தான் ஜெயித்தேன் அப்படின்ட்டு போகலாம், அதுவும் கிடையாது. சங்கரன் கொடுத்தவாளும் சங்கரன் அதாவது சிவன் சந்திரஹாசன் கொடுத்த கத்தி கீழே பொழந்து கிடக்கு. வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான். வீரம் அப்படிங்கிறதெல்லாம் ராவணனுக்கு போயிடுத்தான். போய் பின்னாடி பேக்கடை வழியாக போய் கதவு தட்டுறானா, மந்தோதரி மந்தோதரின்னு. மந்தோதரி பார்த்தா வாசலில் ஆர்த்தியை வச்சு நின்றுட்டுருக்கா அவள். என்ன பின்னாடி நான் மாத்துக்கார குரல் மாதிரி இருக்கேன் அப்படின்னா, பின்னாடி போய் கதவு திறக்கிற உடம்பு ஃபுல்லாக ரத்தம், ஒரே தையல் போடுற அளவுக்கு ரத்தம் கொட்டுறது, அந்த மாதிரி வந்து நிற்கிறானா. நின்றவொடனே பார்த்தான், மந்தோதரியே சொல்கிறா, எதுக்கு இப்படியான சண்டை போட்டு தான் ஆகணுமா, சீதையை கொடுத்துடலாமே நம்ம அப்படின்னு. அதெல்லாம் மண்டையிலேயே ஏறலை. அடுத்த நாள் சபையை கூட்டினான். கூட்டுறச்சேவே கம்பராமாயணத்தில் இந்த இடம் அழகாக வரும். அதனால தான்ப்பா சீதையை வந்து சீதை வந்து இதனால தான் ராமர் ராமருங்கிறான். என்னெல்லாம் பாப்பாடாவ, எப்பேற்பட்ட வீரனுக்கு மாலையிட்டவாவ, ராமரோட வீரம் அப்படிங்கிறது என்னன்னு நேத்தி தான் எனக்கு புரிஞ்சுது. நம்மளெல்லாம் மூஞ்சி கொடுத்து பேசுகிறதே அதிசயம் அப்படின்னு ராவணன் நினச்சிருந்தான். கம்பராமாயணத்தில் வரும். கும்பகர்ணனை எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி மீட்டிங். கும்பகர்ணனை எழுப்புறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சர்க்கம், ரொம்ப ஜாலியாக இருக்கும் பாராயணம் பண்ணுறச்சு. என்னென்ன அப்படின்னா, 10,000 பேர் போனாலும் கும்பகர்ணன் நம்மளை மாதிரி ஒரு பெட்ரூம்லலாம் படுத்துக்கிற ஆள் கிடையாது, படுத்துட்டா நாடு தாங்காது. அதனால் அவனுக்குன்னு பெரிய குகை, அந்த குகையை உள்ளே போய் படுத்துட்டுருப்பான். அவனுக்குன்னு பெரிய வெல்வெட்டு மெத்தை, வெல்வெட்டு தலைகாணி, கைக்கு காலுக்கு தலைக்கு எல்லாத்துக்கும் வச்சுன்னு படுத்துட்டுருக்கான். அவனை போய் எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரம்ஸ் அடித்து பார்க்குறா, அசையலை. ஸ்பீக்கர் பெருசு பெருசாக வச்சு பாட்டுக்கிட்டெல்லாம் போடுறான், என்னென்னவோ பாட்டெல்லாம் போடுறான், ஓக நவரவே இல்லாமல். அப்புறம் பார்த்தா கடப்பாறை எடுத்துன்னு போகிறான். கடப்பாறை எடுத்துன்னு போய் வயிற்றுல காலில் கையிலெல்லாம் குத்துறா. கடப்பாறை உடஞ்சி போகிறதே தவிர இவன் எழுந்துக்க மாட்டேங்கிறான். அப்புறம் பார்த்தா
கேசானன்யே பிரலுலுபு கர்ணாவன்யே தசந்திச்ச அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா, சில பேர் இவனோட முடி ஸ்பிரிங்கு மாதிரி இருக்கும், அதை பிடிச்சி ஒரு பத்து பேர் சேர்ந்து இழுக்கிறானா, எழுந்துரு எழுந்துருன்னு. அப்புறம் கர்ணாவண்ணியே தசந்திச்ச, காதை போய் சில பேர் கடிக்கிறானா, கடிச்சாலானே இவனுக்கு எதாவது தெரியறதா அப்படின்னா, கும்பகர்ணா பஸ்பந்தே மகாநித்ரா வசங்கதான்னு சொல்லி ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் பெரிய யானையெல்லாம் எடுத்துன்னு வரான் அவனோட வயிற்றுல போய் நிற்கிறதுக்கு. அப்போ தான் அவனுக்கு ஓஹோ, எறும்பு கடித்த மாதிரி ஏதோ நம்ம உடம்புல ஏதோ போகிறதுப்பா, என்னன்னு தெரியலையே அப்படின்னு நான் கும்பகர்ணன். அப்புறம் வயிற்றுல போய் சில பேர் நின்றுண்டு குத்துறானோ, வயிறுங்கிறது அனீவனாக இருக்கும் கும்பகர்ணனுக்கு, எப்படி அப்படின்னா பானை மாதிரி இருக்கும். அவன் மூச்சு அப்படி இழுக்கிறச்சே எல்லாரும் அப்படி கிட்டக்க வருவாளாம், மூச்சு விடுறச்சே எல்லாம் பத்து பத்து பேர் பத்து டைரக்ஷனில் செதறுவாளாம், அந்த மாதிரி எல்லாம் கீழே போய் விழறா. ஜலத்தெல்லாம் காதலெல்லாம் குத்துறானாம் ஜலத்தை, சில பேர் காதில் ஜலம் குத்தி எழுப்புவா ஆத்துலேயே. அந்த மாதிரி இவன் என்ன குத்தினாலும் எழுந்துக்கவே மாட்டேங்கன்னா, அப்புறம் ஏதோ தெரிஞ்சது இத்தனை சத்தம் வருது ஏதோ எழுப்புறா போல இருக்குன்னு அப்படியே எழுந்தானாம். இவன் எழுந்துக்கிறச்சே யார் யாரெல்லாம் எதிர்க்கிறக்காளோ அவளெல்லாம் தின்னுடுவோம். அதனால இவா பத்தாயிரம் பேர் வந்திருக்காளே எல்லாம் இவன் எழுந்து ஆஹா எழுந்துட்டான்டா கிளம்பு ஓடுங்கடா ஓடுங்கடான்னு கிளம்புறாளா மெல்ல, எல்லாம் கொகை வாசலில் போய் நிற்கிறாளாம். எழுந்தானா, எழுந்த உடனே அவன் அவனுக்கு முன்னாடி எழுந்ததுக்கு உடனே இந்த பெட் காஃபி அப்படிங்கிறாள் அவனுக்கு எல்லாம் வச்சிருக்கா, காஃபி டீ ஓடுறது பறப்பது ஊர்வன பறப்பன எல்லாத்தையும் வச்சிருக்கா, எல்லாம் எடுத்து சாட்டான். சாட்ட உடனே தான் அவனுக்கு ஒரு ஆஹா நம்ம எழுந்திருக்கோம் அப்படின்ற நினைப்பே வந்து தான். வந்த உடனே கேட்டேன், யாரா என்ன எழுப்பினது அப்படின்னா, ஐயோ ராஜா நாங்கள் இல்லை, பெரிய ராஜா ராவணேஸ்வரன் தான் எழுப்ப சொல்லியிருக்கான், அதனால தான் எழுப்பினோம் அப்படின்னா. அப்படியா, சரிடா வரோம் வரேன் போ அப்படின்னா. என்ன கூப்பிட்றா சபைக்கு சீக்கிரம் வராமல் என்ன பண்ண, இல்லைடா சாப்பிட்டு வரேன் அப்படின்னா. இப்போ சாப்பிட்டது அப்படிலாம், இதெல்லாம் பெட் காஃபிடா, இனிமேல் தான்டா குடிச்சிட்டு என்னை குடிச்சிட்டு சாப்பிட்றதுன்னு ஒரு வழக்கம் வச்சுன்னு இருக்கேன்டா, இது சாப்பிட்றது தனி, பெட் காஃபியும் குடிப்பேன் குடிச்சிட்டோம் குளிச்சுட்டு பல்லு தேய்ச்சிட்டோம் காஃபி சாப்பிடுவேன் அந்த மாதிரிடா நான் அப்படின்னா. குளிக்கிறதுக்கு பெரிய ஷவர் ஒன்று வச்சிருக்காள், யானைக்கெல்லாம் இப்போ கோவிலில் ஷவர் வச்சிருப்பான், அந்த ஷவர் மாதிரி அந்த ஷவர் கீழே போய் நின்னா அப்படியே ஜலம் கொட்டும். வேஷ்டி கட்டிக்கிறது எப்படி அப்படின்னா, பெரிய கம்பில் வஸ்திரத்தை சுற்றி வச்சிருக்கா, இவன் போய் நின்றுப்பான், நின்ற உடனே அந்த வஸ்திரம்லாம் தானே அந்த மிஷின்லாம் வச்சிருக்கா சுற்றுமா, அப்படியே கச்சை மாதிரி வந்து பின்னாடி போய் சொருகும். நெத்திக்கிட்டுக்கிறதுக்கு என்னென்னா அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கா, என்ன அப்படின்னா சந்தனத்தை ஒரு ஒரு கண்ணு மாதிரி வச்சிருப்பாளாம், அந்த கண்ணில் போய் எடுத்து கரெக்டாக ராவணன் நெத்தியில் எய்ம் பண்ணி அடிப்பாளாம் பச்சக் அப்படின்னு போய் ஒட்டிக்குமா ராவணனோட நெத்தியில். எல்லாம் முடிச்சான், முடிச்சு குளிச்சு குளிச்சாச்சு, குளித்த உடனே திரும்பி சாப்பிட்றான், சாப்பிட்றப்பவும் எல்லாமே இருக்குது. ஐநூறு கட்டம் அப்படின்னா பானை, ஐநூறு பானை ஃபுல்லாக கல் இருந்து தான், அதெல்லாம் சாப்பிட்ட உடனே தான் ஆஹா அப்படின்னு ஒரு சின்ன மயக்கம் வந்து தான் அவனுக்கு. ஐநூறு கடம் ஃபுல்லாக சாப்பிட்டது, எழுந்து வந்தான். கும்பகர்ண பதன்யாசைஹி அகம்பயத மேதினியும், அவன் நடக்கிறச்சே அவனுக்கு பூமி நடுங்கித்தா இல்லை நிஜமாவே பூமி நடுங்கித்தான்னு வால்மீகி சொல்லலை, அவன் நடந்தாலே பூமி நடுங்கும் போல இருக்கு, இல்லாமல் குடிச்சதுனால அவனுக்கு உலகமே நடுங்கிற மாதிரி தெரியறதா அப்படின்ற மாதிரி சபைக்கு வந்தான். வந்த உடனே பேசினான், ராவணா நீ பண்ணது தப்பு, பாரு எத்தனை பேர் போயிட்டா அப்படின்னு திருப்பியும் பேசுகிறான். சொன்ன உடனே பிரஹஸ்தன் அப்படிங்கிறவன் சொன்னா, நீ போய் தூங்குடா கும்பகர்ணா, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, சாப்பிட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் நீ லாய்க்கு அப்படிங்கிறான். கும்பகர்ணன் கோபம் வருது, நீ என்னடா நீ கிழிச்சிடுவியா ராமரை போய், நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா, என் முன்னாடி இந்திரன் வருணன் யமன் எப்பேற்பட்ட தேவதைகள் இருந்தாலும் நான் அவளெல்லாம் சம்ஹாரம் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நான் கும்பகர்ணன். பிரஸ்தன் கேட்டானாடே, அவளெல்லாம் வரலடா இப்போ வந்திருக்கிறது ராமர்ரா, அவருக்கு பதில் சொல்லுடா நீ அப்படின்னு, நான் போய் சண்டைக்கு போகிறேன் சொன்னால் ஒன்று சொல்லிட்டு போனான் ராவணன் கிட்ட, கும்பகர்ணா நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஆபத்து அப்படிங்கிறதே வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். கிளம்புறச்சே பூமியே அதிர்றது, அந்த லங்கையோட இந்த துவாரங்கள் அதாவது வாசல் இந்த காம்பவுண்டுன்னு சொல்கிறாளே, இந்த காம்பவுண்டு தாண்டி இருக்கான், காம்பவுண்டு அவன் எடுப்புக்கிட்ட தான் வருதான், அப்பேற்பட்ட ஹைட்டில் இருக்கான் கும்பகர்ணன். பெருமாள் பார்க்குறார், என்னடா இது அதிர்றதே உலகமே, என்ன இது யார் வரா அப்படின்னு விபீஷணனை கூட்டு கேட்டானான். விபீஷணன் சொன்னானா, அதுதான் எங்கள் சின்ன அண்ணா அப்படின்னா, சின்ன அண்ணாவா இவ்வளோ பெருசுக்கு இருக்கானே அப்படின்னு சொல்லி ராமர் கேட்டாரான். கேட்ட உடனே விபீஷணன் போய் பேசுகிறான், பர்த்ருஸ்னேகம் பரித்தியஜ்ய ராகவசிய பிரியம் குரு, கும்பகர்ணா அண்ணா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ராவணன் கோஷ்டியை விட்டுட்டு வந்து ராமர்கிட்ட போய் சரணாகதி பண்ணுங்கோ, உயிரோடு நம்மெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறான். கும்பகர்ணா உடனே சொல்கிறான், இல்லைப்பா என்னால் அப்படி இருக்க முடியாது, நீ வந்தது சரிதான், நீ வந்து ராமன்கிட்ட வந்து இருக்கிறது தான் கரெக்டான விஷயம், நீ ஒருத்தனாவது இந்த குடும்பத்தில் உயிரோடு இருந்து ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணேன், என்னால் ஏன் வர முடியாது அப்படின்னா, இங்கே வந்துட்டு ராமர் கோஷ்டிக்கு வந்துட்டு ராவணன் என்ன பண்ணுவானோ ராவணன் என்ன பண்ணுவானோன்னு நினைக்கிறதுக்கு, நான் ராவணன் கோஷ்டிலேயே இருந்துட்டு விபீஷனே பாக்கியவான், விபீஷணன் தான் நம்ம இனிமேல் இருக்க போகிற ஒரே ஒரு
ராஜா அப்படின்னு சந்தோஷமாக நான் இப்படி இருந்துடுவேன்ப்பா அப்படின்னு சொன்னான்னா, இதை ராமர் பின்னாடியிலேருந்து பார்த்துட்டே இருக்க, இந்த பேசுகிறனா பேசுகிறானே கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லி, கும்பகர்ணா உனக்கு என்னப்பா ஹெல்ப் வேணும் சொல்லுப்பா அப்படின்னு ராமர் போய் கேட்குறாராம். கேட்ட உடனே ஒரே ஒரு வரம் தான் வேணும் எனக்கு அப்படின்னா, என்ன அப்படின்ன உடனே, இந்த விபீஷணன் இருக்கானே என்கிட்ட நேராக வந்து பேசிட்டான், எனக்கு அவன் மேலே ஒன்றும் கோபம்லாம் கிடையாது, ஆனால் ராவணன் இவனை நினச்சி கருகின்னு இருக்கான், இவனை பார்த்தான் என் முன்னாடி வந்தான் நின்ன மாதிரி ராவணன் முன்னாடிலாம் போய் நின்னா கொன்னுடுவான் ராவணன் விபீஷணனை, அதனால் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கோ என்ன அப்படின்னா, மூணு பேரால் மட்டும்தான் ராவணன் கிட்டேருந்து விபீஷணனை காப்பாற்ற முடியும். யார் அந்த மூணு பேர்னா, உம்மை தான் நீர் இருந்து காப்பாற்றணும் எப்போ பாரு, சரி நான் இல்லைன்னா யாருன்னா, உம்பி ஐத்தான் உங்கள் தம்பி லக்ஷ்மணன் இருக்கணும், சரி நாங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா இன்னொருத்தர் யார் அப்படின்னா ஹனுமனைத்தான் ஹனுமார், மூணு பேர், உங்கள் மூணு பேரால் மட்டும்தான் விபீஷணனை ராவணன் கிட்டேருந்து காப்பாற்ற முடியும், அதனால் இந்த வரத்தை மட்டும் எனக்கு பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சொல்லி ராமர் கேட்குற, கும்பகர்ணன் கேட்குறான் ராமர்கிட்ட. இப்போ பேசிகிட்டே இருந்தான், பேசிகிட்டே இருக்கிறச்சவே சண்டையை ஆரம்பிச்சிட்டான், வானராள்லாம் பயப்படுறான், இப்போ ஏற்பட்ட உருவம் ஒன்று வந்திருக்கே அப்படின்னு சொல்லி கும்பகர்ணனை நோக்கி ஓட வேண்டியிருக்க, இவாள்லாம் இந்த பக்கம் எதிர்பக்கமாக ஓடினாளாம். அப்போது அங்கதன் சொன்னான், டே இது வந்து பெரிய ராட்சசம் கிடையாதுடா, இது மகதீயம் விபீஷிகா, இது பெரிய சப்பரம் மாதிரிடா, இது அடிங்கடா போய் ஒன்றும் பண்ணாது அப்படின்ன உடனே கும்பகர்ணன் பார்த்தான், இந்த ராட்சசாடெல்லாம் எடுத்து வா, இந்த ராட்சசாடுறேன் வானராள்லாம் எடுத்துட்டு வாயில் போட்டுட்டானான், போட்டுட்ட உடனே எல்லா வானராளும் என்ன பண்ணா அப்படின்னா, வாய் வழியாக போய் காது வழியாக வராளும், எல்லாரையும் எடுத்து வாயில் போட்டுட்டே இருக்கான், ஓவர்லோட் ஆக எல்லாரும் வாயில் எச்சப்படாமல் அவன் காது வழியாக வராளாம். சில வானராள் உள்ளுக்குள்ளேயே சொல்கிறாளாம், ஓ இப்போ இப்போ தான் வந்திருக்கல, நேரம் போய் ரைட் எடுத்து என்ன இந்த காது வந்துடும், லெஃப்ட் எடுத்தால் இந்த காது வந்துடும், இப்படி போங்கோ ஜெய் சீதாராம் அப்படின்னு பேசிக்கிறாளாம். வானராள்லாம் பார்த்த உடனே சுக்ரீவன் அப்படிங்கிற வானரனோட சண்டை போடுறான் கும்பகர்ணன், போட்ட உடனே சுக்ரீவனை மூர்ச்சையாக்கிட்டு தன்னோட கையில் இப்படி பிடிச்சிட்டு போகிறானா, இப்படி இடுப்பு கீழே கையை வச்சுட்டு இப்படி தூக்கின்னு போகிறானா, அது எப்படி இருந்ததுன்னா மிருதங்கிஷ்டெல்லாம் எப்படி மிருதங்கத்தை மாட்டின்னு போவாலும் அந்த மாதிரி இருந்தானா சுக்ரீவன் கும்பகர்ணன் கையில். பெரிய வெற்றி அப்படின்னு நினச்சி மாடியிலேருந்து கும்பகர்ணனுக்கு எல்லாம் பன்னீரை தெளிச்சாலும், ஆஹா ராஜா வானர ராஜாவையே அழிச்சிட்டு வரார் கொண்டுட்டு அப்படின்ன உடனே மூர்ச்சையாக இதுனா இருக்கான் சுக்ரீவன், சுக்ரீவன் மேலே தான் எல்லா பன்னீரும் பன்னீர் தெளிச்சதெல்லாம் மேலே விழுந்து தான் முழிச்சுட்டானான், முழிச்சுட்டு கும்பகர்ணனோட மூக்கை பிடுங்கி எடுத்துன்னு வந்துட்டான். அப்போயாவது ஆற்றுக்கு போய் மூக்கில் போய் பிளாஸ்திரி கீஸ்திரி போட்டுக்கணுமோ இல்லையோ, ஆனால் ஆற்றுக்கு போனால் ஒரு பயம், சூர்பனக பாப்பா பார்த்துட்டு ஆஹா மேட்சிங் எனக்கும் மூக்கு இல்லை உனக்கும் மூக்கு இல்லை அப்படின்னு வாழ, அதனால் ஆற்றுக்கு போகாமல் திருப்பி சண்டைக்கு வரானான் கும்பகர்ணன். வந்த உடனே வாயுவே அஸ்திரம் பாவகாஸ்திரம் அப்படின்னு ரெண்டு அஸ்திரத்தை போட்டு, முதல்ல ராமர் இவனை அடிக்கக்கூடாது சரி சாதாரண அஸ்திரத்தை போடுவோம் அப்படின்னு போட்டார். போட்ட உடனே கும்பகர்ணன் சொன்னேன்னா, என்னப்பா என்ன மாறிச்சன்னு நினச்சிட்டியா, இல்லை சாதாரண ஒரு அச்சுப்பிச்சு ராட்சசால் நினச்சி கும்பகர்ணோகமாக தகா கும்பகர்ணன் வந்திருக்கேன் பெரிய அஸ்திரத்தெல்லாம் எடு அப்படின்னு உடனே ரெண்டு அஸ்திரம் வாயுவியாஸ்திரம் பாவகாஸ்திரம் ரெண்டு அஸ்திரத்தினால கை ரெண்டையும் ராமர் வெட்டினார். அதுக்கப்புறம் அர்த்தச்சந்திராஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரம், அதில் காலை கட் பண்ணார். அதுக்கப்புறம் வாயினால் நிறைய ராட்சசால் எடுத்து வாயில் போட்டு வானராள் எடுத்து வாயில் போட்டுருந்தாங்க இல்லையோ, அதனால் வாயை க்ளோஸ் பண்ணுறதுக்காக 1000 பானம் வாயு ஃபுல்லாக அடிக்கிறதுக்கு அடித்தாராம். அப்புறம் தலையில் ஒரு அஸ்திரம் போட்டாராம், என்ன என்ன ரௌத்ராஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை போட்டு தலையை வெட்டி அந்த தலை லங்கையில் இருக்கிற இந்த காம்பவுண்ட் செவரில் போய் இடித்து தான் காம்பவுண்ட் செவரெலாம் கீழே விழுந்துட்டான். அந்தளவுக்கு கும்பகர்ணன் பட்டு போனான் அப்படின்னு ஆழ்வார் சொல்லுவார். போச்சு எல்லா ராட்சசால் நிறைய ராட்சசால் வரான், தூம்ராட்சன் இவன் எல்லாம் வந்த உடனே எல்லாம் ஒன்லி இன்கமிங் தான் ராமர்கிட்ட, அவுட் கோயிங் அப்படிங்கிறதே கிடையாது, வரா போகிறா. அப்புறம் ராவணன் பேர்பட்ட தம்பியை இழந்தேனேன்னு சொல்லி அழறான். சொன்ன உடனே இந்திரஜித்து நீ தான் இதுக்கெல்லாம் லாய்க்கு, நீ போய் அவளை சம்ஹாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே இந்திரஜித்து கிளம்புறான், போய் பிரம்மாஸ்திரத்தை போடுறான். அவனுக்கு சொன்னேன்னு இந்திரஜித்து சரியான வீரனே கிடையாது, எது எடுத்தாலும் பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு அதை எடுத்து போட்ட உடனே ராமர் சொன்னார், அண்ணா பிரம்மாஸ்திரம் வருது அப்படின்னு லக்ஷ்மணர் சொன்ன உடனே மரியாதையாக நம்ம அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை ரெண்டு பேரும் வாங்கிக்கிறா, வாங்கி கீழே விழுறா. அப்படி உழந்த உடனேவே இந்த வானராள்லாம் இருக்காளே, அந்த வானராளெல்லாம் என்ன பண்ணா இந்திரஜித் அப்படின்னா, தேவேந்திரன் எப்படி மழையை பொழிகிறானோ அந்த மாதிரி பான மழையை பொழிஞ்சு எல்லா வானராளையும் காலி பண்ணிட்டான். ராத்திரி ஆச்சு, ரணகலம் பெனகலமாக இருக்குது, ஒரே பணம் எல்லா இடத்துலையும், ரத்த ஆறு ஓடுறது, ஓனாய் நரி எல்லாம் ஊழிடுறது,
ரெண்டே ரெண்டு பேர் அதில் தீவெட்டியை பிடிச்சிட்டு டார்ச் லைட் மாதிரி பிடிச்சிட்டு போகிறான். பார்த்தா எல்லாரும் காலி, யாருமே சில பேர் ஆனு உயிரோட, சில பேர் இருக்கா, சில பேர் பிராணனே போயிடுது, சில பேர் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் போயிடுவா அப்படிங்கிற மாதிரியான ஐசியு கேஸ் எல்லாம் இருக்குங்க. பார்த்துட்டே போகிறான் ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா விபீஷணனும் ஹனுமானும். போய் ஜாம்பவான் படுத்துட்டுருக்கார். இந்த ஜாம்பவான் கிட்ட விபீஷணன் கேட்குறார், ஜாம்பவான் சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்ன உடனே இவர் சொல்கிறார், ஜாம்பவானும் அடிபட்டு தான் கீழே விழுந்திருக்கார். அவர் சொன்ன உடனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஸ்வரேன துவாபிலக்ஷயே, நீ விபீஷணன் உன் குரல் மூலமாக தெரிஞ்சுட்டப்பா என்னால் பார்க்க முடியல, ஒன்று இருட்டு இன்னொன்று அடிபட்டு கிடக்க என்னால் பார்க்குற சக்தி எனக்கு இல்லை அப்படின்னு ஜாம்பவான் சொன்னாராம். சொன்ன உடனே விபீஷணன்ட்டு ஒரு கேள்வி கேட்டார், அஞ்சனா சுப்ரஜாயேன மாதரிஸ்வாச நைர்வதா ஹனுமான் வானரஸ்ரேஷ்டா பிராணான் தாரயதே க்வசித். எல்லாம் இருக்கட்டும்பா விபீஷணா, அஞ்சன ஒரு பையனை பெத்தாளே ஹனுமான், அவர் உயிரோடு இருக்காரா அப்படின்னு கேட்டாராம். விபீஷணனுக்கு ஆச்சரியம், என்னடா அது ஆரியபுத்திராவதி கிரமிய. இந்த கதை அடி எனக்கு சின்ன வயசில் எங்கள் தாத்தா சொல்கிறச்சே எப்படி இருந்தது அப்படின்னா, ராமர் உயிரோடு இருக்கான்னு கூட கேட்கல, இவர் என்னடான்னா ஹனுமாரை பற்றி கேட்குறாரு, பார்த்துக்கோ ஹனுமாருக்கு என்ன பிரபாவம் அப்படின்னு தாத்தா சொல்லுவோம். அதெல்லாம் ஞாபகம் வருது இப்போ. ஆரியபுத்திராவதி கிரமிய, ராமலக்ஷ்மணார் உயிரோடு இருக்காளான்னு கேட்கல, நைவராஜினி சுக்ரீவே சுக்ரீவன் வானரர்கள்லாம் ராஜா அவன் உயிரோடு இருக்கானான்னு கேட்கல, அங்கதன் உயிரோடு இருக்கானான்னு கேட்கல, அது என்ன ஹனுமார் ஹனுமார் உயிரோடு இருக்காரான்னு கேட்குறீங்களே ஜாம்பவான் அப்படின்னு விபீஷணன் கேட்குறாராம். அதுக்கு இந்த ஸ்லோகம் எல்லாமே எதை எந்த ஸ்லோகத்தை சொல்கிறது எதை விடுறதுன்னே தெரியல, அவ்வளோ நல்லாயிருக்கும் ஒரு ஒரு ஸ்லோகம். தஸ்மின் ஜீவதி வீரே தூ ஹதமத்யஹதம் பலம் ஹனுமத்யுஜித பிராணே ஜீவந்தோபி வயம் ஹதாஹ. ஹனுமார் ஒருத்தர் உயிரோடு இருந்தார்னா இத்தனை பேர் செத்து போயிருந்தாலும் அவள்லாம் உயிரோடு இருக்கலாம்னு நினச்சிக்கணும். ஹனுமார் உயிரோடு இல்லை அப்படின்னா இத்தனை மாணவர்கள் உயிரோடு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே ஹனுமார் நமஸ்காரம் பண்ணுறாரா, ஆ அடியேன் இங்கே தான் இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி ஜாம்பவான் கிட்ட சொல்கிறார். ஜாம்பவான் உடனே சொல்கிறார், இதுக்கு இந்த மருந்து மருந்து ஒன்று இருக்குது, விசல்யகரணி சந்தானகரணி சஞ்சீவகரணி அப்படின்னு சொல்லி மூணு மருந்து, விசல்யகரணி சந்தானகரணி அப்படிங்கிறதெல்லாம் இந்த கையெல்லாம் அருந்து உழுந்துடும், கை கால் அதெல்லாம் அருந்து உழுந்துருதுன்னா அதை கொண்டு வந்து ஒட்ட வச்சா ஒட்டின்னு திருப்பி, அது ஒரு சர்ஜரி பேர் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு சர்ஜரி அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி சஞ்சீவகரணி அப்படிங்கிறது பிராணனே போயிட்டால் கூட அந்த காற்று பட்டுதுன்னா அவ திருப்பி எழுந்துருவா அப்படின்னு, அந்த அந்த அதெல்லாம் ஹிமாலய பர்வத்தத்தில் இருக்குப்பா ஹனுமன்னே, நீ நீர் தான் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். ராமர் லக்ஷ்மணார் கீழே விழுந்திருக்கா, இவர் போய் மருந்து கொண்டு வந்தால் தான் ராமலக்ஷ்மணர் உயிரோடு எழுந்துக்க போகிறா. அப்படி இருக்கிறச்சே நமஸ்கிருத்வாச ராமாய, என்ன தான் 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 ராமருக்கே உயிர் கொடுக்க போகிறவராக இருந்தாலும் ராமர் லக்ஷ்மணரை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறார் அப்படிங்கிறப்போ அவரோட பக்தி என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். வால்மீகி லங்கைக்கு கிளம்புறச்சே, அதாவது எங்கே டீப் சவுத் தமிழ்நாடுலேருந்து லங்கைக்கு கிளம்புறச்சே 200 ஸ்லோகம் முதல் சர்மம் சுந்தரகாண்டத்தில் 200 ஸ்லோகத்தில் வர்ணித்தார். ஆனால் இப்போ டைம் கிடையாது, 200 ஸ்லோகத்தெலாம் போட்டு வர்ணிச்சுட்டு இருந்தோம்னா என்னைக்கு முடிச்சுட்டு பட்டாபிஷேகம் பண்ணுறது. அதனால் ஒரே ஒரு ஸ்லோகம் தான், சபுச்சமுத்யம்ய புஜங்க கல்பம் வினம்ய பிருஷ்டம் ஸ்ரவணே நிகுஞ்ச்ய விவித்ர வக்த்ரம் படவா முகாபம் ஆகுப்ளுவே வியோமனி சண்ட வேகா. காற்று எவ்வளோ வேகமாக பறக்குமோ அதை விட ஜாஸ்தியாக பறந்தாராம். ஜெய் சீதாராம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பறக்கிறார். எப்படி பறந்தார் அப்படின்னா, சக்கரம் யதா விஷ்ணு கராக்ரமுக்தம், சக்கரம் எப்படி விஷ்ணு கையிலேருந்து வேகமாக கிளம்புமோ அந்த மாதிரி கிளம்பினாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த மலையை போய் பார்த்தார். மலையில் எந்த மருந்துன்னு தெரியலன்னு சில பேர் சொல்லுவோம், அப்படி இல்லை, மலையில் இருக்கிற மருந்து எது என்னத்தை கொண்டு வரணும்னு தெரியும், ஆனால் அந்த மருந்தெல்லாம் மறைஞ்சுட்டு இருந்தான், தன்னை காமிச்சு கொடுத்துக்கலையாம். ஏன் அப்படின்னா ஹனுமார் கோபம் வந்துடுது, யாராவது இதெல்லாம் துருபயோகம் பண்ணுவா அப்படிங்கிறதுக்காக நீ மறைஞ்சிக்கிறது நியாயம், நான் ராம கைங்கரியத்துக்காக வந்திருக்கேன், அவளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக ஒன்று எடுத்துன்னு போனோன்றப்ப நீ என்கிட்ட மறையிறியா அப்படின்னு சொல்லி கோவம் வந்துது. கோவம் வந்து மலையில், மலைன்னா எப்பேர் பெரிய மலை, அந்த பர்வத்தத்தில் பெரிய பெரிய யானையெல்லாம் சுற்றின் இருக்கான், பெரிய பெரிய மரம் மரம் எல்லாமே 100 டன் உள்ள மரம் எல்லாமே உண்டு, 1 டன் அப்படிங்கிறது 1000 கிலோ, 100 டன் உள்ள பெரிய ஆலமரம் அதெல்லாம் பூமியில் வேறே ஜாஸ்தி வெயிட்டு, அதோட சேர்த்து தூக்கினாலே அவ்வளோ வெயிட் இருக்கும், அப்பேற்பட்ட பெரிய பெரிய மரம் எல்லாமே அந்த மலையில் இருக்கான். சில பேர் இந்த சித்திரத்தில் வரைகிறச்சே ஒரு கோயில் வேற வரைவார் அந்த மலையில்,
அதெல்லாம் பார்த்தார். சதசிய சங்கம் சனகம் சனாகம். இவர் என்ன பண்ணணும், இவ்வளோ வெயிட்டாக இருக்க போகிறதேன்னு இந்த யானையெல்லாம் வாழை பிடிச்சி தர தர தரன்னு கீழே இழுத்து விட்டு இந்த மரத்தெல்லாம் ஒரு நாலு மரத்தை பிடிங்கி போட்டால் வெயிட்டு குறையும் இல்லை தூக்கின்னு போகிறதுக்கு. அதெல்லாம் அவர் பார்க்கல, எப்பேற்பட்ட வெயிட்டாக இருந்தாலும் தூக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மலையோடு அப்படியே பேத்தாராம். பேத்துட்டு எடுத்துன்னு போய் அந்த காற்று படவே எல்லாரும் எழுந்துட்டாளாம் வானராள்லாம். இப்போ இன்னொரு ஒருத்தர் கேள்வி கேட்கணும், லாஜிக்காக என்ன கேட்கணும் அப்படின்னா, நீங்கள்லாம் அப்போ ராட்சசாள் கூட தான் எழுந்திருக்கணும், அது என்ன வானராளுக்கு மட்டும் நீங்கள் வந்து ராமாயணம் சொல்கிறதே பயாஸ்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன அப்படின்னா, ராவணன் என்ன பண்ணுவான்னா, அன்னன்னைக்கு யுத்தம் முடியறச்சே அன்னன்னைக்கு ராத்திரி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்காக செத்து போன ராட்சசாளோட பணத்தெல்லாம் சமுத்திரத்தில் போட்டுருவானோ. ஏன்னா ஐயோ இவ்வளோ ராட்சசாள் செத்து போயிட்டாளான்னு ராமருக்கு கோஷ்டிக்கு தெரியக்கூடாது, நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ லாஸ் அப்படின்றது தெரியக்கூடாது. சில பேர் தான் ஏடிஎம்மில் பைசா எடுப்பா, மினிமம் பேலன்ஸ் தான் இருக்கும் அக்கௌண்ட்டில், அதனால் அந்த பேலன்ஸ் மினிமம் பேலன்ஸ் காட்டுற வரைக்கும் அப்படியே மறைச்சுட்டே நின்றுட்டு கேன்சல் கேன்சல் கொடுத்துட்டு வருவா. அந்த மாதிரி ராவணன் தன்னோட அக்கௌண்ட்டில் நிறைய பேலன்ஸ் போயிடுது அப்படிங்கிறது தெரியக்கூடாதுன்ற எல்லா ராட்சசாலையும் கொண்டு போய் சமுத்திரத்தில் போட்டுருவானான். அதனால் அவள்லாம் எழுந்துக்கல, லாஜிக் குட்டி போயிட்டுதா. அதனால் வானராள்லாம் எழுந்துட்டா, எழுந்த உடனே எல்லாம் பஜனை பண்ண ஆரம்பிச்சிருது. ஹனுமார் பார்த்தார், ஐயோ ராமரை பற்றி பஜனை பண்ணுறா, நம்ம இங்கேயும் இருக்கணும் ஆனால் மலையும் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னாராம். ஆனால் வால்மீகி என்ன சொல்கிறாருன்னா, மலையையும் கொண்டு வச்சார் பஜனையிலையும் இருந்தார் அப்படின்னா, இவ்வளோ வேகத்தில் போய் கொண்டு வச்சு வந்திருக்கார் அப்படின்னு. இந்திரஜித் பார்த்தான், என்னடா இது, இப்போ தான் அடிச்சுட்டு எல்லாம் அழுதுன்னு இருந்ததுங்க, பாதி செத்து போயிடுது பாதி உயிரோடு ஆகும்னு கத்தின் இருந்தது, இப்போ என்னடாண்ணா ராம சீதாராம் சீதாராம்னு பஜனை பண்ணிட்டு இருக்கே எல்லாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தானா. பார்க்கறச்சே மாயா சீதை, சீதை மாதிரியே ஒரு பொம்மை. இப்போல்லாம் அந்த வேக்ஸ் பொம்மையெல்லாம் லிட்ரலாக அப்படியே நம்மள மாதிரியே பண்ணுறதுக்கெல்லாம் டெக்னிக் வந்திருக்கு. அதெல்லாம் அந்த காலத்தில் இந்திரஜித் இந்த வித்யுத் ஜிஃபன் அப்படிங்கிற ஒரு மெஜிஷியனை வச்சுட்டு பண்ணியிருக்கான். பண்ணி என்ன பண்ணான்னா, இவாள்லாம் இவாளை எப்படியான கலங்க வைக்கணும், எல்லாம் ஜபம் பண்ணுறது பஜனை பண்ணிட்டு இருக்கு இதெல்லாம் நன்னாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாயா சீதையை கொண்டு வந்து ராமர் இல்லாத இடமா பார்த்து ஹனுமார் எங்கே இருக்காரோ அந்த அந்த சைடில் போய் ஹனுமார் முன்னாடியே அந்த சீதையை கத்தியால் அறுத்து கீழே போட்டானான். மாயா சீதை அது ஹனுமாருக்கு தெரியாது மாயா சீதைன்னு. ஹனுமார் கத்துறடே அப்படி பண்ணாதரா மகாபாபி அப்படின்னு கத்தின்டே போகிறார் ஹனுமார். அதுக்குள்ளே வெட்டி கீழே போட்டுட்டான். ஹனுமாருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதை போய் ராமர்கிட்ட சொன்னார். சொன்ன உடனே ராமர் மூர்ச்சியாக கீழே விழுந்தார். கீழே விழுந்த உடனே லக்ஷ்மணர் அழறார், தர்மம் தர்மம்னு காட்டை விட்டுட்டு நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு வந்தேளே, உங்களுக்கு தர்மம் என்ன தான் பண்ணித்து, எஸ்யார்த்தாக தஸ்ய மித்ராணி, யாருக்கு யாருக்கிட்ட பைசா இருக்கோ உங்களை அயோத்தியா ராஜ்யத்துலேருந்து வரக்கூடாதுன்னு சொன்னல, வந்தேங்கோ இப்போ பாரு அவஸ்தப்படுறீங்கோ, தர்மத்தினால ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது, பைசா தான் சார் வேலைக்கு ஆகும் அப்படின்னு லக்ஷ்மணர் ராமர்கிட்ட பேசுகிறார். பைசா இருந்தால் தான் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு வருவோம் நாலு பேர், எஸ்யார்த்தாக தஸ்ய பாந்தவாக, பைசா இருந்தால் தான் சொந்தக்காரர்லாம் மதிப்பா. அது ஆழ்வார் சொல்கிறச்சே, அணைய வந்த ஆக்கமுண்டேல் அட்டைகள் போல் சுவைப்பர் அப்படின்னார். பைசா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா யார் வருவா, க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் வரமாட்டா. எப்பேற்பட்டவா வருவான்னா, இவர் யார் தெரியும், இவர் யாருன்னு அந்த சொந்தக்காரரை கேட்டோம்னா, இவன் என் ஒன்று விட்ட தம்பியோட மூணாவது மச்சினின்னு ஒருத்தி வருவாளாம், அப்பேற்பட்டவாள்லாம் வருவாளாம், பைசா இருக்கு இவர்கிட்டன்னு தெரிஞ்சதுன்னா. எஸ்யார்த்தாக சபமான் லோகே எஸ்யார்த்தாக சச்ச பண்டிதா, பைசா இருக்கிறவன் தான் டாக்டரேட் எந்த யூனிவர்சிட்டியில் வேணால் பண்ண முடியும், படிக்கவே வேண்டாம் காலேஜ் பக்கமே போயிருக்க மாட்டான். ஒரு ரிலீஸ் பண்ணிட்டுருக்காளே இப்போ ஒருத்தர் அண்ணாமலை அப்படிங்கிறவர், இவர் டென்த்து தான் படிச்சிருக்கார், இவர் எப்படி எம்ஏ டிகிரி வாங்கினார் அப்படின்னா, லக்ஷ்மணர் சொல்கிறார் எஸ்யார்த்தாக சச்ச பண்டிதா, பிஹெச்டி பைசா இருந்தால் பண்ணிடலாம், மூளை வேணும் அப்படிங்கிறதுலாம் இந்த காலத்தில் கிடையாது அப்படின்னு லக்ஷ்மணர் சொன்னார். சொன்ன உடனே ராமர் இதெல்லாம் பெருசாக எதுவும் கண்டுக்கல. அப்புறம் விபீஷணன் வந்த, என்ன இங்கே ஒரே சோகமாக இருக்குது என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே சொல்கிறேன், இந்த மாதிரி சீதையை வெட்டிடா இந்திரஜித்துன்னு ஹனுமார் சொன்னார். சொன்ன உடனே இந்திரஜித்தா, சீத்தை இது வரைக்கும் அவன் பார்த்ததே கிடையாது, அவன் சீதை இருக்கிற பக்கத்துக்கே ராவணன் அனுப்ப மாட்டான் இந்திரஜித்தை, ஏன்னா அவ்வளோ சர்வைலன்ஸில் இருக்கா சீதை, அவன் மட்டும்தான் போகிற ஆசாமியாம, அதனால் இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏன் இப்படி அவன் பண்ணான் அப்படின்னா, அவன் நிக்கும்பிலை அப்படின்னு ஒரு இடத்துல போய் யாகம் பண்ண போகிறான், ஏன்னா அவன்கிட்ட இருக்கிற ஆயுதம்லாம் காலியாக போயிடுது, திருப்பி அந்த ஆயுதம்லாம் வேணும்னா அந்த யாகம் பண்ணி அந்த யாகத்துலேருந்து சம்பாதிக்கணும் அந்த ஆயுதத்தெல்லாம், அப்படி சம்பாதிச்சானா அவன் ஜெயிக்க முடியாது, அதனால் இப்படி உங்களெல்லாம் ஏமாற்றிட்டு அங்கே போய் அவன் யாகம் பண்ணின்னு இருக்கான், நீங்கள் லக்ஷ்மணரை அனுப்புங்கோ நான் போய் அவன் இந்திரஜித்தை கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். லக்ஷ்மணரும் சரி கிளம்புறேன் அப்படின்னு ஹனுமார் இப்போயும் சொன்னார், என் தோளில் ஏறிக்கோங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் நிக்கும்பிலே அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே யாகம் பண்ணிட்டு இருக்கான் இந்திரஜித்து. வாசலில் ஒரு ஆர்மி இருக்குது இவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, அந்த ஆர்மியெல்லாம் கொன்னால் இந்திரஜித் வந்தாகணும்னு தெரியும் லக்ஷ்மணருக்கு, இந்த ஆர்மியெல்லாம் கொல்கிறார். கொன்ன உடனே இந்திரஜித்தை பார்த்து சொல்கிறார் லக்ஷ்மணர் சொல்கிறார்,
இந்திரஜித்து மீதியாகத்தை போய் யமலோகத்தில் போய் பண்ணு, இப்போ எழுந்து வா, சண்டைக்கு வா அப்படிங்கிறார் லக்ஷ்மணர். பண்ண உடனே மூணு நாள் யுத்தம், லக்ஷ்மணர் இந்திரஜித்துக்கு மூணு நாள் யுத்தம். என்ன சண்டை போட்டாலும் இந்திரஜித்தை லக்ஷ்மணரால் தோக்கடிக்க முடியல, லக்ஷ்மணரை இந்திரஜித்தால் தோக்க முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கா சண்டையில். அப்போ லக்ஷ்மணர் பார்த்தார், என்னடா அது, என்ன அஸ்திரம் போட்டாலும் இவன் அடிக்க முடியலையே என்ன அப்படின்னு யோசிக்கிறச்சு. ராமர் முன்னாடி தர்மம்லாம் ஒன்றும் கிடையாது, பைசா தான் எல்லாம்னு பேசினோம் இல்லையா, அது அபச்சாரமாக போயிடுது. இப்போ லக்ஷ்மணரே போய் அபச்சாரப்படுவாருன்னு ராமர்கிட்ட அப்படின்னா பக்தி. ராமர் என்னதான் அண்ணா கஷ்டப்படுறாரே அப்படிங்கிறதுக்காக போய் இது பேசிட்டார், அது அபச்சாரமாக போயிடுதுன்னு தெரிஞ்சு, எந்த தர்மத்தை நாம் தாழ்வாக பேசினோமோ அந்த தர்மம்தான் இப்போ இந்திரஜித்தை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பை எடுத்த சரஸ்ரேஷ்டத்தை எடுத்த நரஸ்ரேஷ்டன் தனுஸ்ரேஷ்டத்தில் வச்சு பூட்டினார். பூட்டிட்டு எந்த மந்திரமும் சொல்லலை, ஒரே ஒரு மந்திரம் சொன்னார், தர்மாத்மா சத்யசந்தஸ்ச ராமோதாசரதிர் யதி பௌருஷேசா பிரதித்வந்த ஷரேணம் ஜஹிராவணிம். எங்கள் ராமண்ணா தர்மாத்மா சத்யவாதி, தசரதரோட புத்திரர் அப்படிங்கிறது சத்தியமாகில் ஷரமே அம்பே, இந்திரஜித்தோட தலையை கொய்தெறிவாயாக அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சார். இந்திரஜித்தோட பிராணம் போயிடுத்து. கொண்டாடினா எல்லாரும் அங்கே இருந்தவா, இதெல்லாம் போய் உடனே ராமர்கிட்ட சொன்னார். ராமர் வந்து லக்ஷ்மணரே போய் சொல்லலை, நான் அடிச்சேன், விபீஷணன் போய் சொல்கிறார், உங்கள் தம்பி மூணு நாள் யுத்தத்தில் இந்திரஜித்தை கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லி மடியில் வச்சுட்டாரான் ராமர். வச்சுட்டு இந்த உச்சி மூந்து பார்க்கறது அப்படின்னு பண்ணாரா, லக்ஷ்மணருக்கு லஜ்ஜையாக இருந்ததான், வெக்கமாக இருந்ததான், அண்ணா அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ராவணன் ரிசர்வ்டு ஆர்மி அப்படின்னு ஒரு ஆர்மி வச்சுருக்கான், மூலபலம் அப்படின்னு, அந்த ஆர்மியை இறக்கி விட்டான். பார்த்தா இத்தனை நாளில் செத்து போனவா அத்தனை பேரும் வந்தால் எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட ஆர்மியை இறக்கினான் ராவணன். பார்த்தார் பெருமாள் இவ்வளோ பேரை எப்படி சமாளிக்கிறதுன்னு வானரால் மூஞ்சிலாம் ஒரு எக்ஸ்பிரஷன் இருந்தது. அப்படி இருந்த உடனே ராமரை பார்த்தார், நீங்கள்லாம் உட்காந்து ராமராமா சொல்லின்றிருங்கோ, நான் போய் சண்டை போட்டுட்டு வரேன் ஒத்தாளா அப்படின்னு சொல்லி ராமரே போனார். மோகனாஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரம் அதை எடுத்து போட்டார். அது எப்படி போட்டார்னா, போட்ட உடனே வானராளுக்கு அந்த ராட்சசாளுக்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, எதிர்க்கு எதிர்க்கே ஆயிரம் ராமர் பத்தாயிரம் ராமராக தெரிஞ்சாலும், எதிர்க்கு இருக்கிற ராட்சசனே ராமராக தெரிஞ்சாலும் ஒவ்வொருத்தரையும் அடிச்சுட்டு செத்து போனாலும். இப்போ ராமர் சொல்கிறார், ராமர் ஜெயிச்சிட்டார், இந்த மூலபலம் காலி, திருப்பி வானராளுக்கிட்ட வரைச்சே ஏதத் திவ்யம் அஸ்திரம் மமவா திரம்பகசியவா, இந்த அஸ்திரம் ரெண்டு பேருக்கு தான் உலகத்தில் தெரியும், யாருக்கு அப்படின்னா எனக்கு தெரியும் சிவனுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். இதுக்கு தாத்பரியம் என்னன்னா, சிவனுக்கு தெரியாது இந்த அஸ்திரத்தை பற்றி, ஆனால் நான் மட்டும் எனக்கு மட்டும்தான் தெரியும்னு அந்த ஒரு அந்த தன்னடக்கம் அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவனுக்கும் தெரியும்னு சேர்த்துட்டார் பெருமாள். மமவா திரம்பகசிவா, எனக்கு தெரியும் சிவனுக்கு தெரியும், நார்மலான அர்த்தம் சிவனுக்கு தெரியாது ஆனால் எனக்கு மட்டுமே தான் தெரியும்னு அகந்தை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சிவனுக்கும் தெரியும்னு சொல்லி வச்சாராம். தேசிகன் ரவீரகத்தியத்தில் சொல்கிறது, த்ரயம்பக சமதிக கோராஸ்திராடம்பரா, கோரமான சண்டை போடுறதுல த்ரயம்பகன் சிவனை காட்டணும் வசதியாக சண்டை போடுறவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அப்புறம் ராவணனே கிளம்பி வந்தான். திருப்பி யாரும் கிடையாது, சுந்தி அப்படி மந்திரி சபையை பார்க்குறேன், எல்லா சீட்டும் காலியாக இருக்குது, தானே சரி இறங்குவோம் அப்படின்னு சொல்லி இறங்குறான். இறங்கி ஆச்சரியமான சண்டை ரெண்டு பேருக்கும். ராவணனும் திருப்பி நிறைய அஸ்திரங்கள்லாம் கொண்டு வந்திருக்கான், எல்லா அஸ்திரமும் நல்ல வெல் குவாலிஃபைடான அஸ்திரம் எல்லாத்தையும் போட்டான். ராமரும் போடுறார், நடந்துகிட்டே இருக்கு சண்டை. நடுவில் ராவணன் தாமசாஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை போட்டான். உடனே யுத்தக்கிழமை இருட்டாயிடுத்து, காத்தால தான் சண்டை நடக்கிறது, இருந்தாலும் ஒரே இருட்டாயிடுத்து. இந்த இருட்டு பரவித்துன்னா வானராளுக்கெல்லாம் கண்ணு தெரியாதேங்கிறதுக்காக ராமர் பாவகாஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரம் அந்த அஸ்திரத்தை போடுறார். திருப்பி எல்லாம் பழையபடிக்கு நிலைமைக்கு வந்தது. அப்புறம் ஒரு வைரஸ் நம்மலாம் சொல்லிகிட்டு இருக்கோமே கொரோனா, அந்த மாதிரி அவன் ஒரு அஸ்திரம் வச்சுருந்தானா, அந்த அஸ்திரத்தினால கொரோனா மொத்தம் பரவற மாதிரியான ஒரு அஸ்திரம், கொரோனான்னு புரியறதுக்காக சொல்கிறேன், விஷக்கிருமி, அந்த கிருமி ஒரு அஸ்திரமாக வச்சுட்டு எல்லோரும் அந்த கிருமி வந்து சாகட்டம் அப்படின்னு சைனாகாரம் போல இருக்கு ராவணன், அதனால் அதை போட்டான். போட்ட உடனே ராமர் பார்த்தார், இது வந்ததுன்னா பெரிய பேரழிவு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக ஆக்னேயாஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரம், நெருப்பு, அந்த நெருப்பு கக்கி இந்த வைரஸ் எல்லாம் கிருமியெல்லாம் கொணுத்து மேலே இந்த தேவர்கள்லாம் பார்த்துட்டே இருக்கா. பார்த்துட்டே இருக்கிறச்சு, என்னடா இது இவ்வளோ நாள் நடந்துகிட்டே இருக்குது, பதினஞ்சாம் நாள் முடிக்கணுமே சண்டை, இழுத்துட்டே போகிறதே அப்படின்னு நினச்சாலாம். நினச்சிட்டே இருக்கிறச்சே பார்த்தா இந்த ராமராவண யுத்தத்துக்கு எக்ஸாம்பிளே கிடையாதான், ஏன்னா
ககனம் ககனாகாரம் சாகர சாகரோபமஹ ராம ராவணையோர் யுத்தம் யா ராம ராவணையோரிவ ராம ராவண யுத்தம் எப்படி நடந்தது எதை மாதிரி இருந்தது அப்படின்னு கேட்டால் எக்ஸாம்பிளே கிடையாது எப்படி அப்படின்னா ஆகாசத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு ஆகாசமே ஆகாசம் ஆகாசம் மாதிரி தான் ஆகாசம் இருக்கணும் தான் சொல்ல முடியும் வேறு எதையும் எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது சாகர சாகரோபமஹ சமுத்திரம் எப்படி இருந்ததுன்னு ஒருத்தர் கேட்டான்னா சமுத்திரம் சமுத்திரம் மாதிரி தான் இருந்தது அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது அந்த மாதிரி ராமராவண யுத்தத்துக்கு ராமராவண யுத்தமே தான் எக்ஸாம்பிளாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கா அப்படி நடக்கிறச்சே நடுவில் ராவணன் ஒரு அஸ்திரத்தினால அடி வாங்கி மயங்கிட்டான் மயங்கின உடனே அந்த சேரியட்டர் அப்படின்னு சொல்லி இந்த தேர் ஓட்டுறவன் இருக்கான்னு சொல்லி சாரதி அவன் அழிச்சுட்டு போயிடுறான் அந்த யுத்த காலத்துலேருந்து ஏதோ மேஜிக் பண்ணி அழிச்சுட்டு போயிட்டான் ராவணன் மூர்ச்சையிலேருந்து திருப்பி எழுந்தான் எழுந்த உடனே அந்த சாரத்தியை விட்டு கண்ணாபின்னான்னு திட்டினான் என்னடா இது இப்படி பண்ணியே என் வீரத்துக்கே ஒரு இழுக்குடா என்ன போய் இப்படி புறமுதுகு காட்டி ஓடுற மாதிரி பண்ணிட்டியாடா நீ ஒரு சாரதியாடா நீ எதிர்கட்சியில் எவ்வளோடா துட்டு வாங்கின அப்படி இப்படின்னு திட்டான் திட்ட உடனே சாரதி அவனுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆச்சு சொன்னான் எப்பேற்பட்ட விஷயம் நான் உயிரையே காப்பாற்றிருக்கேன் நீர் என்னடானா இப்படி திட்டுற என்ன அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சுது ராவணனுக்கு அதாவது சாரதி டிமோட்டிவேட்டே ஆகக்கூடாது இந்த மகாபாரதத்து யுத்தத்தை பார்த்தா தெரியும் ஏன்னா கர்ணன் சல்யன் அப்படிங்கிற ஒருத்தனை ரொம்ப பேசிடுவான் இவன் இந்த தேரோட்டம் சொல்கிறதையே கர்ணன் கேட்க மாட்டான் நீ என்னடா எனக்கு சொல்கிறது அப்படின்னுடுவான் ஆனால் அது பள்ளத்தில் விழுவும் இவன் விட்டுட்டு போயிடுவான் சாரதி அதனால் சாரதியை பகச்சிக்கவே கூடாது யுத்தத்தில் அப்படின்னு ராவணனுக்கு தெரியும் தெரிஞ்ச உடனே ஆஹா என் பிராணனையே காப்பாற்றினியாடான்னு உடனே ட்விஸ்ட்டு அடிச்சிட்டான் பல்ட்டி அடித்து நீ ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட கையில் இருந்த ஒரு பெரிய கங்கணம் பிரேஸ்லெட் எடுத்து சாரதி கொடுத்தானா ஆஹா வச்சுக்கோப்பா நீ இதை நீ ஃபஸ்ட் கிளாஸாக நீ பண்ணது தான் சரி நான் அதோ தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடித்து சொன்னான் திருப்பி யுத்தத்துக்கு போகிறான் அந்த இவன் ராவணன் கொஞ்சம் விலகி இருந்த சமயத்தில் அகஸ்தியர் வந்து ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிறத உபதேசம் பண்ணார் ஆதித்ய ஹிருதயம்ன்றது ரொம்ப நித்தியம் சொன்னான்னா ரொம்ப ஆதித்யம்னு நான் நீ முதல் நாளே சொன்னேன்னு நினைக்கிறேன் ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேதுன்னு யார் யாருக்கெல்லாம் ஆரோக்கியம் ஹெல்த் நல்லா இருக்கணும்னா சூரிய நமஸ்காரம்ன்றது அதனால தான் யோகாவில் பண்ணுறான் அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நித்தியம் சொன்னோம்னாலே அவ்வளோ நல்லது சொன்னால் நல்லது சொல் ஆதித்ய ஹிருதயத்தை அகஸ்தியர் உபதேசம் பண்ணிட்டு போனார் இந்திரனும் பார்த்தான் இப்பேற்பட்ட யுத்தம் நடக்கிறது ராமருக்கு இன்னும் தேரே கிடையாது இவர் வெறும் காலில் நடந்துட்டுருக்கார் இல்லை ஹனுமார் அப்பப்போ வந்து தூக்கிக்கிறார் நாம் ஒரு தேரை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தன்னோட தேரையே அனுப்பிச்சான் மாதலி அப்படிங்கிற தன்னோட சாரதியோட கொடுத்து அனுப்பிச்சான் ஏழு நாள் யுத்தம் ராமராவணனுக்கு மட்டும் ஒரு கேப்பு ஒரு நிமிஷம் கேப்பு ஒரு செகண்ட் கேப்பு அதெல்லாம் கிடையாது இந்த யுத்தத்தில் அப்புறம் ராமர் எடுத்து பானத்தை போட்டு அடிக்கிறார் ராவணனை சம்ஹாரமே பண்ண முடியல ஒரு தலையில் அடித்தார் அந்த தலையிலேயே திருப்பி இன்னொரு தலை முளைக்கிறது அப்படி நூறு தலையை விட்ட வெட்ட திருப்பி முளைச்சுட்டே இருக்குது தலையெல்லாம் மாதலி அப்படிங்கிற சாரதி ராமரோட சாரதி சொன்னான் சுவாமி உங்களுக்கு தெரியாததா பிரம்மாஸ்திரத்தினால தானே ராவணனுக்கு அழிவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா நான் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் உடனே ராமர் பிரம்மாஸ்திரத்தை எடுத்தார் பிரம்மாஸ்திரத்தை எடுக்கிறச்சேவே இந்த நேச்சுரல் கலாமிட்டி இங்கேயும் வந்தது வால்கானிக் எரப்ஷன்ஸ் அதுக்கப்புறம் சமுத்திரம்லாம் சுனாமி வருது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஏற்படுறது அப்படி ஏற்படுறச்சேவே அந்த பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வீசினர் அந்த பிரம்மாஸ்திரம் ராமர் பிரம்மாஸ்திரம் வந்து தெக்கணம் அப்படிங்கிறதான ஏற்பட்டதான இந்த ராவணனுடைய பெரிய விசாலமான வக்ஷஸ்தலத்தில் போய் விழுந்தது ராவணன் மாண்டான் அப்படிங்கிற விஷயம் நடந்தது ராவணன் ஒழிந்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சது எல்லாரும் கதறினான் அந்த ஊரில் இருந்த மக்கள்லாம் மந்தோதரி வந்தா வந்து தான் கதறா எப்பேற்பட்டவன் நான் மந்தோதரிங்கிறவன் எனக்கு அப்பா யார் அப்படின்னா அசுரகுலத்தோடைய தலைவன் என் ஹஸ்பண்ட் யார் அப்படின்னா ராட்சச குலத்தோட தலைவன் என் பிள்ளை யார் அப்படின்னா இந்திரஜித் இந்திரனையே ஜெயித்தவன் அப்பேற்பட்ட பெருமையெல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுத்து நான் இன்றைக்கே சொன்னேனே ஸ்திரீகள் கிட்ட வச்சுக்கக்கூடாது அதுவும் பிரதிபத்திரையான ஸ்திரீகிட்ட போய் வச்சுக்காதீங்கன்னு சொன்னேனே கேட்கவே இல்லையே கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்த்தா ராமர் நிற்கிற யக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹ சங்கசக்கர தமச பரமோதாதா சங்கசக்கர கதாதரஹா பார்த்த உடனே பெருமாள் மந்தோதரிக்கு எப்படி இருந்தார்னா ரெண்டு கை இல்லையா நாலு கை சங்கசக்கரத்தோட சேவை கொடுத்தாராம் பெருமாள் மந்தோதரிக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறான் மந்தோதரி ஸ்தோத்திரம் பண்ணு பண்ணி முடித்தா நீர் தான் பெருமாள் நீர் யாருன்னு எனக்கு தெரியும் தமஸு அப்படிங்கிற தத்துவத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு எனக்குன்னு தெரியும் அப்படின்னு மந்தோதரி சொல்கிறா சொன்னதுக்கப்புறம் விபீஷணன் முதல்ல அழுதான் என்னதாலும் அண்ணா வரலையோ அழுதான் அழுது முடிச்சுட்டு சொன்னானான் ராமர்கிட்டயே வந்து
இவன் வந்து ராமத்ரோகி, இவன் இவனை நான் வந்து சம்ஸ்காரம்லாம் நான் பண்ண மாட்டேன், இவனுக்கு எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி விபீஷன் சொன்னால். ராமர் ஆச்சரியமாக சொல்கிறார், மரணாந்தானி வைராணி நிர்வத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமசிய சம்ஸ்காரா மமாப்பேஷ யதாதவ. அதாவது இந்த விரோதத்தன்மை அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் வரைக்கும்னா சாவு வரைக்கும் தான்ப்பா அதை பாராட்டணும். அதுக்கப்புறத்துலேருந்து அந்த விரோதித்தன்மையை பாராட்டக்கூடாது. அதனால தான் நம்ம ஆற்றுலலாம் யாரான போனவாளை பற்றி பேசினோம்னா போனவாளை பற்றி பேசாத அப்படின்னு நம்ம ஆற்றுலலாம் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அதனால தான் சாவு வரைக்கும் தான் அந்த விரோத பாவம் அப்படிங்கிறது இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதனால் அதெல்லாம் பார்க்காதப்பா, நீ என்ன இருந்தாலும் ராவணன் அப்படிங்கிறவன் உனக்கு அண்ணா, இந்த விரோதத்தன்மைன்றது மரணம் வரைக்கும் தான், அதனால் நீ சம்ஸ்காரத்தை பண்ணு, நீ பண்ணலன்னா அப்படின்னா நான் பண்ணுவேன் அப்படின்னாரா ராவணன், ராமர் சொன்னாராம். ஏன்னா ஊரில் போகிறோம் விராதன் ஜடாயு இவாளுக்கெல்லாமே ராமர் பண்ணியிருக்கார், ராவணனுக்கு பண்ண மாட்டாரன்ன பண்ணதான் தெரியாதா, எல்லாம் தெரியும் இவருக்கு. மமாப்பேஷ யதாத, உனக்கு எப்படியோ ராவணன் அதே மாதிரி தான்ப்பா எனக்கும் வேறு சொல்ல, உனக்கு அண்ணான்னா எனக்கும் அண்ணாதான்ப்பா ராவணன். ஆனால் இவனை அழிக்கலன்னா இவன் உருப்பிட மாட்டான், மற்ற வாளுக்கெல்லாம் இந்த டெரரிசத்தை பரப்புவான் இவன், அதனால் அழிக்கணுமே தவிர மற்றபடி இவனுக்கு பர்சனல் சண்டை சொத்து தகராறா எனக்கும் ராவணனுக்கும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதனால் உனக்கு சம்ஸ்காரத்தை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிறார். சொன்ன உடனே சம்ஸ்காரங்கள்லாம் நடக்கிறது, இந்த சம்ஸ்காரத்தெல்லாம் விஸ்தாரமாக வர்ணிப்பார் வால்மீகி. ஏன்னா இது எரிக்கிறது தானே, இதெல்லாம் போய் எதுக்கு சொல்லணும்னு ரெண்டு ஸ்லோகத்தில் சொல்லி முடிச்சிடணும்னு பண்ண மாட்டார். ஏன்னா இந்த சம்ஸ்காரத்தெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுன்றதை தெரியறதுக்காக இதெல்லாம் இன் டீட்டெயில் வர்ணிப்பார் வால்மீகி. முடிச்சார், ஹனுமாரை பார்த்தார் ராமர். பார்த்துட்டு நம்மளுக்கு ஜெயம் அப்படிங்கிறத சீதைக்கிட்ட போய் சொல்லுப்பா அப்படிங்கிறார். சீதைக்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி ராமர் விஜயராகவனா ஜெயராமனா இருக்காருமா நம்மளுக்கு வெற்றி அப்படிங்கிறத சொல்கிறா. சீதை பேசவே இல்லையா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு, கம்மனே இருந்தாலும். ஏன் அப்படின்னா கேட்குற, கிம்னு சிந்தையசே தேவி கிம்னு மாம்னா விபாஷசே, ஏமா பேச மாட்டேங்கிறேங்கோ என்னாச்சு அப்படின்னு கேட்குற. கேட்ட உடனே ராமர் ஜெயிப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்ப்பா, அது விஷயமே கிடையாது, ஆனால் அந்த ஜெயிச்சிட்டோன்றத என்கிட்ட சொல்லணுங்கிறது உனக்கு தானேப்பா தோணித்து, நீ வந்திருக்கியே நீ தானே என்கிட்ட சொல்கிற, உனக்கு என்னப்பா கைமாறு பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலப்பா, உனக்கு கல்யாணம் வேறு ஆளை ஏதானா பொண்ணுக்கு இன்னும் பார்க்கட்டுமா வரேன்னு பார்க்கட்டுமா, இல்லை உனக்கு ரத்னங்கள் எதானா கொடுக்கட்டுமா அப்படின்லாம் கேட்குறா. இதே தான் ராமரும் கேட்டார். இதில் கூட நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஐடென்டிக்கலாக திங்க் பண்ணுறேளே அப்படின்னு சொல்லி ஹனுமார் சொன்னார். சொன்ன உடனே பக்கத்தில் இந்த ராட்சசிகள்லாம் இருக்காளே அவளை பார்த்தார். அன்றைக்கி பார்த்தேன் சுந்தரகாண்டத்தில் இவெல்லாம் என்னென்ன பேசினா அவங்கள, உன் தொடையில் சிக்கு இழுக்கட்டமா, உன் கண்ணை பிடுங்கட்டமா, உன்னை திங்கட்டமா அப்படின்லாம் கேட்டாலே அவாவாளுக்கு அவாவா கேட்டதையே கொடுத்துட்டுமா அப்படின்னு சொல்லி கதையை ஓங்கினாராம். கதையை ஓங்கினோடனே எல்லாருமே மூச்சு போயிடுதான் அந்த ராட்சசிகளுக்கெல்லாம். அப்போது சீதை சொல்கிறா, பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன நகஸ்டின் நாபராஜ்யதி. இது முத்து, அதாவது ராமாயணத்தில் 24,000 ஸ்லோகம், 24,000 ஸ்லோகத்துலேயும் முத்து முத்தான ஸ்லோகம்னு சிலது இருந்ததுன்னா அந்த முத்துக்கெல்லாமே ஒரு ரத்னமான ஸ்லோகம் எதுன்னா இந்த ஸ்லோகம். என்ன சொல்கிறா அப்படின்னா, இத்தனை நாள் ராவணன்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்தா இந்த ராட்சசிகள்லாம், அதனால என்னை திட்டின் இருந்தா, இப்போ நாளைக்கு விபீஷன் ராஜாவாகி அதே சம்பளத்தில் சீதையை ஸ்தோத்திரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னால் ஸ்தோத்திரம் பண்ண போகிறா. இப்போ வேலைக்கு கூலிக்கு வேலை பார்க்குறவாப்பா, அவள்கிட்டலாம் நம்ம கோபம் படக்கூடாது. ஆரியர்கள், இந்த ஆரியன் திராவிடன்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆரியன் திராவிடன் ஆரியன் அப்படிங்கிற சம்ஸ்கிருத பதத்துக்கு வைஸ் பீப்புள் சான்றோன் அப்படின்னு தான் பேர். சில பாதிரியார் கோல்டுவெல் பாதிரியார்னு ஒருத்தன் ஒரு ஆள் வந்தான், அவன் வந்து தான் ஆரியன்னா பார்ப்பனர்கள், திராவிடன்னா நம்பல்லாம் தான் திராவிடர்கள், இஷ்டத்துக்கு ஏதோ அளந்தான் பிரிக்கிறதுக்கு, பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு அதுதான். அந்த மாதிரி பண்ண ஆரியன் அப்படிங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வைஸ் பீப்புள் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் அர்த்தம், திராவிடன் அப்படின்னா சவுத் இந்தியாவை சேர்ந்தவன் திராவிடன் அப்படின்னு சங்கராச்சாரியர் திராவிட சிசுஹு அப்படின்னாராம். அந்த மாதிரி திராவிடன்னா திராவித்து அப்படின்னு ரெண்டு பதம் சேர்ந்து திராவிடன் ஆச்சு. மூணு சமுத்திரம் சேர்ற ஏரியா எல்லாமே திராவிட ஏரியான்னு சொல்லி இந்த சவுத்தெல்லாம் திராவிட ஏரியா. அதை பிடிச்சிட்டு இப்போது நாங்கள்லாம் திராவிடர்கள், நீங்கள்லாம் ஆரியர்கள், ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் நடந்த சண்டை தான் ராமாயணம்னு சில லூஸெல்லாம் பேசின்னு இருக்கு. அதுக்கு தெரியும் எது என்ன ஏதுன்னெலாம், பைசா வருது, பைசாக்கு ஏற்ற மாதிரி பேசணும் இல்லையோ, அதனால் அதெல்லாம் பேசின்னு இருப்பா. அது சீத்தை சொல்கிறா, திடீர்னு அந்த ஞாபகம் போகிறது. சீத்தை சொல்கிறா, இவாளெல்லாம் தப்பே பண்ணியிருந்தாலும் இவாகிட்ட கருணை காட்டுறது தான்ப்பா ஆரியர்கள் வைஸ் பீப்புளுக்கு ஒரு விஷயமே தவிர இவாளெல்லாம் தண்டிக்கக்கூடாது
இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் சொல்கிறான், நகச்சின் ஆபராத்தியதி, யார் தான் தப்பு பண்ணல உலகத்தில் அப்படின்னு சொல்லி, இதை ராமரான ராமர்கிட்ட வந்து காலில் விழுந்தால் காப்பாற்றுவார். ஆனால் சீதை எப்படின்னா, அந்த திருஜட்டை சொன்னாலும் இல்லையோ, இவட்டெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப வச்சுக்க வேண்டாம், இவன் நம்மளுக்கு நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா காப்பாற்றுவான்னு சொன்னதுனாலேயே காப்பாற்றினாலாம் சீதை. அதனால தான் பட்டர் அப்படிங்கிறவர் சொன்னார், ராமசிய கோஷ்டி லகுதரா கிருதா, ராமரோட கோஷ்டியா சீதையோட கோஷ்டியா அப்படின்னா சீதா கோஷ்டிலாம் நாமெல்லாம் சேரணும், ராமரான பனிஷ்மெண்ட்டுன்னு எதாவது கொடுத்து தொலைப்பார், சீதைக்கிட்டு அதுவும் பண்ண மாட்டான். அப்பேற்பட்ட சீதா கோஷ்டி நாமெல்லாம் அப்படி சீதைக்கிட்ட சொல்லி திருப்பி ராமர்கிட்டயே வர விபீஷணன் போய் பிரார்த்திக்கிறான். பிரார்த்தித்து சீதையை நீங்கள் சொன்னேன்னா அழைச்சிட்டு வந்துடுவேன், மங்களஸ்நானம்லாம் பண்ணிட்டு சீதையை நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே சீதைக்கிட்ட போய், ராவணன் எப்படி கம்பீரமாக போவான் சீதைக்கிட்ட, ஆனால் விபீஷணன் எப்படி போனான்னா, போனவொடனே நமஸ்காரம் பண்ணி முன்னாடி நாலு பொம்மநாட்டியை வச்சுட்டு பேசினானா, ஏன்னா தான் நேராக பேசக்கூடாது அப்படிங்கிற தர்மத்தை காமிக்கிறதுக்காக சொன்னானா, ராமர் ஜெயிச்சிட்டார், என்னை ராஜ்யத்தில் உட்கார வச்சிருக்கார், இனிமேல் இது உங்கான் அப்படின்னு நினச்சிக்கோங்கோ, துக்கப்பட வேண்டாம், வேறு ஒருத்தர் ஆற்றுல இருப்போம் அப்படிங்கிற நினப்பு வேண்டாம் அப்படின்னு சொன்னாரான் விபீஷணன். சொன்னது மட்டும் இல்லாமல் மங்களஸ்நானம்லாம் ஆகட்டும் ஆகி பட்டு பீதாம்பரத்தோடு உங்களை போய் அழிச்சிட்டு போனோம்னு ராமர் சொல்லியிருக்கார் அப்படின்னு விபீஷன் சொன்னாராம். சொன்ன உடனே சீதை முதல்ல ஒத்துக்கலையா, இல்லை இதே கோலத்திலே என்னை ராமர் பார்க்கட்டும் அப்படின்னாராம். இல்லை இல்லை, ராமர் தான் சொல்லியிருக்கார், நீங்கள் ஸ்நானம்லாம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னு உடனே ஸ்நானம் பண்ணுறா பண்ணி பட்டு வஸ்திரம் காஞ்சிபுரம் பட்டு சில்க்ஸ் அதுலேருந்து வாங்கின்னு வந்ததெல்லாம் கட்டிண்டு நிறைய ஆபரணம்லாம் போட்டுட்டு ஒரு மூடு பல்லாக்கில் வந்து இறங்குறாராம் யுத்த காலத்தில். அப்போது ராமர் என்ன நினச்சார் அப்படின்னா, வானராள்லாம் அப்படி இத்தனை நாள் நம்மளாம் சண்டை போட்டது யாருக்காக, சீதைக்காக, அந்த சீதையை நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒன்றொன்றும் எகிரி எகிரி பார்க்குறதான், மூடு பல்லாக்கில் ஒன்றும் தெரியல கடைசியில். இதை ராமர் கவனித்தார், இத்தனை வானராள் இருக்கா, சீதை இறங்கி நடந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லி சீதையை பல்லக்கில் இறக்கி நடந்து வரலாம். சீதையை ஒரு ஒரு வானரும் பார்க்குறது, ஆஹா சீதை எப்போ ஏற்பட்ட ஜெகன்மாதா, எவ்வளோ நன்னா இருக்கா, ஓ இதுக்காக தான் ராமர் இவ்வளோ சண்டை போட்டாரா, தகும் தகும் கரெக்டு, இன்னும் நிறைய சண்டை போட்டால் கூட தகும் சீதைக்கு அப்படின்னு நினச்சிருந்தாலும் விஸ்மயாச்ச பிரஹருஷாச்ச, சீதை வரச்சே எப்படி வராங்கிறத வால்மீகி சொல்கிறார், சிரிச்சுட்டே வந்தாலும் ஆஹா நம்ம மாத்துக்காரருக்கு வெற்றி, பிரஹருஷாச்ச சந்தோஷமாக வராலாம், ஆனால் கொஞ்சம் லஜ்ஜை இருந்துதான், வெக்கமாக இருந்துதான், இத்தனை பேர் நடுவில் போய் ஆத்துக்காரரை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லி கிட்டக்க போய், ஆரியபுத்திரேதி பாமினி, ஆரியபுத்ரா ஆத்துக்காரரேன்னு கூட்டாலாம், பேர் சொல்லி கூப்பிடல, அப்போ கூட தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம் போய் பேசினாடாம். பேசின உடனே ராமர் இனிமேல் கொஞ்சம் ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம், இத்தனை நேரம் பக்கத்தில் பேசிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பேச வேண்டாம். என்ன அப்படின்னா, இப்போ ராமர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். சீதைக்கிட்ட ராமர் சொல்கிறார், வாமா ஒன்றை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த யுத்தத்தை பண்ணலை, ராமர் கையால் ஆகாதவன் அப்படின்னு யாரும் நினச்சிடக்கூடாது, அதுக்காக இந்த யுத்தத்தை பண்ணி ராவணனை சம்ஹாரம் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் பத்து திசை திறந்து கிடக்கு, நீ எங்கே வேணாலும் போகலாம், உனக்கு இனிமேல் நான் வந்து உன் கூட சேர்ந்து வாழறது அப்படிங்கிறது செட் ஆகாது, ஏன்னா என்னோட பராக்கிரமத்தை காமிக்கிறதுக்காக வேணால் நான் ராவணனோட சண்டை போட்டேன், உன்னை அடையிறதுக்காக கிடையாதுமா அப்படின்னு சொல்கிற. சொன்னது மட்டும் இல்லாமல் தீபோ நேத்ராதுரசேவ, இதெல்லாம் சபையில் உபன்யாசத்தில் சொல்கிற வழக்கம் இல்லை, ஆனால் இத்தனை பேர் ராமபக்தால் வந்திருக்கையா, ராமர் எப்படி இவர் பண்ணது சரியா தப்பான்னு யாரும் நினச்சிடக்கூடாது, மேலே சொல்ல போகிறேன் மொத்தத்தையும் முழுசாக கேட்டுட்டு, மஞ்சகாமால வந்தவனுக்கு கண் பார்க்குறதெல்லாம் எப்படி எல்லோவா தெரியுமோ அந்த மாதிரி உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்கலம்மா, இத்தனை நாள் நீ ஒரு சத்ருவோட ஆத்திர பத்து மாத காலம் இருந்திருக்க அப்படிங்கிறப்போ உன் கூட இனிமேல் நான் வாழறதுங்கிறது முடியாது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், முக்காவாசி எல்லாத்தையும் சொல்லி ராமர் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமேல் நீ எங்கே வேணால் போய் இருந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார். நம்மளுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், ஒரு ஹை ப்ரொஃபைல் பர்சன், வெல் எஜுகேட்டட், நல்ல படித்தவர் ராமஹா கருணவேதி, கருணையே உருவெடுத்தவர் ராமர், இப்பேற்பட்ட ராமர் சபையில் பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாரே, இது சரியா அப்படின்னு நாஸ்திகாளுக்கு இந்த கேள்வி வரது வேண்டாம், அவள் கண்ணா பின்னான்னு பேசுவாள், அவள் வந்து இந்த ராமாயணத்தை புரிஞ்சிக்காதவா, ராம பக்தாளுக்கே இந்த கேள்வி வரும், என்னடா அது இப்பேற்பட்ட சீதை வந்து ஒரு தப்பு பண்ணதில்லைன்னு ஹனுமார் அவ்வளோ சொல்லியிருக்கார், இவர் இந்த மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காளே என்னாச்சு அப்படின்னு, லக்ஷ்மணரே நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி என்னடா அது ராமர் இப்படி பேசினாரேன்னு தோன்றதை தாண்டி
ராம பக்தர்லேயே ஃபர்ஸ்ட் லைன்ல நிக்கிறவர் லக்ஷ்மணர். அவருக்கே தோணித்தான், என்னடா இது அண்ணா இந்த மாதிரி ஏடாவிடமா பேசிட்டு இருக்காரு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறார் அப்படின்னு அவரே யோசிச்சு பார்த்தாராம். பார்த்த உடனே ஏன் இப்படி பேசினார் அப்படிங்கிறதுக்கு காரணம் நாம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்பேற்பட்ட ராமன் இத்தனை நாளாக கிஷ்கிந்தா ஆரண்ய காண்டத்துலேருந்து சீத பரிகோணத்துலேருந்து சமுத்திரக்கரைக்கு வந்து பேசினதெல்லாம் என்னென்னா, சீத ஜானகி மைத்திரி அப்படின்னு சொல்லி கதறின்றிருந்த சமுத்திரத்துக்கிட்ட வந்துட்டு, தோ சமுத்திரத்தை தாண்டினா சீதையை பார்த்துருமே, என்னையும் நானும் சீதையும் ஒரே சந்திரனை தான் பார்க்குறோம் அப்படி இப்படின்னு டைலாக் விட்டார். என்ன இது அப்படின்னா, இது ஒரு கதை சொன்னால் தான் புரியும் சட்டுன்னு, ராமரை அவ்வளோ சீக்கிரமாக புரிஞ்சுன்ற முடியாது இந்த இந்த இடத்துல. ஏன் இவர் இப்படி பண்ணினார் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கெல்லாம் கோபம் யார் மேலே வரும் அப்படின்னா ராமர் மேலே தான் கோபம் வரும், கோபம் வரதான் நியாயம். சீதா அம்மாவை பார்த்து இப்படி பேசலாமா அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் கோபம் வருது, இந்த கோபம் ராமர் மேலே வரணுங்கிறதுக்காக தான் ராமர் இப்படி நடந்துட்டார். இதுக்கு ஒரு கதை சொன்னால் தான் புரியும், இது ஒருத்தர்கிட்டேருந்து கேட்ட கதை, அது நடந்த கதை, அவருக்கு அவர் அதை நேரில் பார்த்தார். அந்த கதையை நான் இப்போ உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வயசான தாத்தா பாட்டி இருந்தாலும் தனியாக இருக்கா, பையன்லாம் அமெரிக்காவில் எங்கேயோ இருக்கான், இவா ஒரு ஆற்றுல வாடகைக்கு இருக்கா. அந்த மாமா மார்க்கெட்டுக்கு போயிட்டேன்னு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரார். பெரிய ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு ப்ரொவிஷன் டியூஷன் கை பெரியா எல்லாத்தையும் வாங்கிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுது. மாமி ஆற்றுல கார்த்தால சமையல்லாம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு டிவியில் சீரியலை போட்டுட்டே படுத்துன்னு தூங்கிட்டான். சன் டிவி சீரியல்லாம் அதை போட்டுட்டே படுத்துன்னு தூங்கிட்டான். தூங்கிறதுக்கு முன்னாடி மோட்டரை ஆன் பண்ணியிருக்கா, படுத்துன்னுட்டா மோட்டர் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே மறந்துட்டா மோட்டர் ஆஃப் பண்ணுறதுக்கு, ஜலமாக கொட்டுறது அன்னைக்குன்னு பார்த்து ஹவுஸ் ஓனர் வாடகை வாங்குறதுக்கு வந்திருக்கான். வந்த உடனே மாமியை எழுப்புறான் எழுப்புறான், மாமி உள்ளே நன்னா கும்பகர்ணனோட தங்கச்சி போல இருக்கு, மாமி நன்னா தூங்குறான், எழுப்புறான் பெல் அடிக்கிறான் கதவை தட்டுறான், ஒன்றுத்துக்கும் ரெஸ்பாண்டே இல்லை. அப்புறம் அந்த மாமா வந்தார். வந்த உடனே கத்து கத்துன்னு கத்தினார், எழுந்துடுறி எழுந்துடுறி ஆகும்னு கத்தினார் அந்த மாமி. அப்புறம் எழுந்து கதவு திறந்தா, திறந்த உடனே ஹவுஸ் ஓனரும் நிற்கிறான், மாமா ஆத்து மாமாவும் நிற்கிறார். நின்ன உடனே அந்த மாமியை கண்ணாப்பின்னு திட்டிட்டார், உனக்கு அறிவில்லையா ஆ ஊன்னு என்னென்னலாம் திட்டணுமோ அப்படி எல்லாத்தையும் திட்டிட்டார். பொறுப்பே இல்லையா, இவ்வளோ தண்ணி போயிட்டே சீரியலாக முக்கியம், சாப்பிட்டியே சாப்பிட்ட உடனே தூங்குறது தான் உனக்கு வேலையா ஆகும், நான் சொன்னதெல்லாம் கம்மி, இன்னும் ஜாஸ்தியாக திட்டிருக்கார் மாமியை. அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணான் அப்படின்னா, இவ்வளோ ஜலம் போயிடுத்து என்ன மாமா வயசான காலத்தில் எதுக்கு மாமியை திட்டுறீங்களோ, சும்மா திட்டாதீங்க பாவம், ஏதோ தெரியாமல் ஒரு நாள் தூங்கிட்டா கொஞ்சம் ஜலந்தனை போயிருக்கு, என்ன பெரிய இது பெரிய லாஸாக என்ன ஒன்றும் ஆளு, அதுக்காக எதுக்கு மாமியெல்லாம் திட்டுறேங்கன்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் வாடகையை வாங்கிட்டு போயிட்டான். கதவு தாப்பா போட்டுன்னு மாமா உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே மாமி கேட்டா, என்ன எதுக்கு இவ்வளோ திட்டேங்கோ அப்படின்னாரான். அதுக்கு மாமா சொன்னார், நான் திட்டலன்னா அவன் திட்டிருப்பான்டி, அவன்லாம் திட்டுறதானே ஒன்று என் முன்னாடி, நான் திட்டுறது கௌரவம்டி, அவன் திட்ட அவன்லாம் திட்டக்கூடாது என் முன்னாடி, அதுவும் ஒன்று, அதனால் நான் திட்டினா பரவாயில்ல அவன் திட்டக்கூடாது அப்படின்னு மாமா சொன்னாராம். அதே கதை தான் ராமாயணத்தில், ராமரை கூட நாம் திட்டலாம். இப்போ ஸ்டேஜ் போட்டுன்னு மைக்கை வச்சுட்டு ஆகும்னு கத்துறாளே அவள்லாம் ராமரை என்ன வேணால் திட்டுவாள், ஆனால் இன்னி பரியந்தம் சீதையை ஒரு வார்த்தை தப்பாக பேசினா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா, சீதையை தப்பாக பேச விடலை ராமர், ஏன்னா தான் மொத்தத்தையும் பேசிட்டார். அவர் பேசலாம், ஆத்து மாமா அவர் பேசலாம், ரோட்டில் போகிறவன் கண்டவன் பொறுக்கி பய அவெல்லாம் பேசக்கூடாது சீதையை பற்றி, ராமரை பற்றி பேசிட்டு போட்டோம், பைசா வருது பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக ராமர் தன்னை ஒரு ஹார்டு ப்ரொஃபைலில் வச்சுட்டு மனசை கல்லாக்கிட்டு பேசியிருக்கார் சீதை கிட்ட அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியறது. சீதை உடனே திருப்பி ரிப்ளை பண்ணுறா, என்ன அப்படின்னா, அப்படி நீங்கள் என்னை விட்டுடலாம் முடியாது, நம்ம என்ன லவ் மேரேஜாக பண்ணிட்டோம், இஷ்டத்துக்கு டைவர்ஸு அப்படி இப்படின்னு பிரேக்கப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன 2K கிட்ஸா, அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு யார் கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னா, நம்ம மாற்று பெரியவா பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு இந்த கல்யாணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. வசிஷ்டர் விஸ்வாமித்ரர் எங்கப்பா ஜனகர் உங்கப்பா தசரதர் இப்பேற்பட்டவா சேர்த்து வச்ச கல்யாணம் அப்படின்லாம் விட்டுட்டு போயிட முடியுமா, அதெல்லாம் நடக்காது. நான் சுத்தமானவள் அப்படிங்கிறத உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். சில பைத்தியங்கள்லாம் சொல்லும், என்னென்ன இந்த ஸ்டேஜ் போட்டு கத்துற பைத்தியம்லாம் ராமர் தான் நெருப்பில் உழ சொன்னார், நான் ராமர் அப்படி சொல்லவே இல்லை, ராமர் வாய மூடின்னு இருக்கார். இப்போ சீதையே தான் சொல்கிறா, லக்ஷ்மணா சிதையை மூட்டு நான் அக்னி பிரவேசம் பண்ணி இது பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மணர் பயந்தாரான் ஃபஸ்ட்டு, ஐயோ என்னடா இது இப்படி சொல்கிறாளே அப்படின்னு. டக்குன்னு ராமரை திரும்பி பார்த்தாரான், பார்த்த உடனே சரி பண்ணுறேன் அப்படின்னா, ராமர் தானே சொன்னார்னா எதுவுமே சொல்லலை. என்ன சொன்னார் அப்படின்னா,
ராமரை பார்த்து சிரிச்சாராம் மந்தமாக, மந்தஸ்மிதம் லைட்டாக சிரிச்சாராம். அதிலே புரிஞ்சுட்டான் லக்ஷ்மணருக்கு, ஆஹா மன்னியோட பிரபாவம் லோகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராமர் இதை பேசியிருக்கார். இப்போ தெரிஞ்சுதான் லக்ஷ்மணருக்கு. தெரிஞ்ச உடனே சந்தோஷமாக சிதையை மூட்டினாராம். யாராவது நம்ம நம்ம வந்து நம்மாத்து மன்னி நெருப்பில் உடனே ஆஹா முதல்ல சந்தோஷமாக நம்மளும் பண்ணுவோம். ஆனால் லக்ஷ்மணர் ஏன் பண்ணார்னா, மன்னியோட பிரபாவம் உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிதையை மூட்டினாராம். அந்த அக்னியை பிரதட்சணம் பண்ணா சீதை பண்ணி, என்னோட சாரித்திரத்தில் காண்டக்டில் ஒரு துளியும் நான் விழுவாதவளாக இருந்தாலும் இருந்தேன்னா, அது மட்டும் இல்லாமல் ராமரை தவிர வேற யாரையும் மனசினாலையும் வாக்குனாலையும் செயல்னாலையும் நினைக்காமல் இருப்பேன்ற பட்சத்தில் இந்த அக்னி என்ன பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லி அக்னியில் இறங்கினாலாம். அது இறங்கினது எப்படி இருந்ததுன்னா, ஹோமெல்லாம் பண்ணுறச்சே பூர்ணாகுதின்னு ஒன்று பண்ணுவாள் கடைசியில், வசோர்தாரான்னு சொல்லி இந்த நெய்யை நிறைய சேர்ப்பா. அந்த மாதிரி சட்டுன்னு இறங்கினாலாம். இறங்கின உடனே வானராள்லாம் பிரமிச்சு போனாலும், என்னடா இது ராமர் இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு. நான் அவருக்கு அவளுக்கு இந்த மாமா தாத்தா பாட்டி தாத்தா கதையெல்லாம் யாரும் சொல்லலை, அங்கே அவளுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் மேலேருந்து இதை பார்த்த தேவர்கள்லாம் இறங்கிட்டாலாம் டக்குன்னு. பிரம்மா இறங்கினார், சிவன் இந்திரன் எல்லா தேவதைகளும் இறங்கி பிரம்மா பிடிச்சி ரைடு விட்டுற ராமரை பார்த்து, நீங்கள் போய் இப்படி பண்ணலாமா, எப்படி இப்படி பண்ண போச்சு, ஆ ஒன்று கத்தரா, நீங்கள் யார் தெரியுமா, சர்வேஸ்வரன் நாராயணன் நீர், நீர் போய் சீதை இப்படி விடலாமா, கூடாது ஆ ஒன்று கத்துறார் பிரம்மா. கத்தின உடனே பெருமாள் என்ன ரியா பண்ணார் அப்படின்னா, நான் நாராயணனா இல்லையே, நான் வந்து தசரத புத்திரன் தானே, ஆத்மானம் மானுஷம் மன்னே ராமம் தசரதாத்மஜம், நான் மனுஷியனாச்சே, நான் என்ன போய் பெருமாள் பெருமாள்னு சொல்கிறேன், அதெல்லாம் இல்லை நான் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுதான். இது ஒரு பிரம்மமோகனம், பாகவதத்தில் ஒரு பிரம்மமோகனம் என்னன்னா, கிருஷ்ணாவதாரத்தில் எல்லா பசுமாடு மனுஷியால் எல்லாமே கிருஷ்ணனே தெரிஞ்சாருன்னொடனே பிரம்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா அது இவ்வளோ கிருஷ்ணனான்னு. அது ஒரு பிரம்மமோகனம். ராமாயணத்தில் இந்த மாதிரி மேஜிக் எல்லாம் காட்ட மாட்டார், ஆனால் அவர் பேசுகிறதே மேஜிக்காக இருக்கும். நான் நாராயணன்னு உடனே பிரம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுதான், ஐயோ என்னடா இது, இவர் ஏதோ தப்பாக சொல்லிட்டு இருக்காரு, இது நாடகம் போல இருக்குது. அப்போ தான் பிரம்மாவுக்கு புரிஞ்சுதான், புரிஞ்சு பிரம்மா சொன்னார், நீர் நாராயணன் இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னோடனே பெருமாள் கேட்டானா, அப்போ நான் யார் அப்படின்னு கேட்டானா, ஆஹா சான்ஸ் கிடச்சிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி, நீர் தான் சுவாமி வராகாவதாரம் பண்ண மகாவிஷ்ணு ஏகசிங்கோ வராகஸ்தம் பூத பவ்ய சபத் நஜித்து, நீர் தான் வாமனாவதாரம் பண்ண திரிவிக்ரம பெருமாள், துவயாலோகாக திரயக்கிராந்தாக பலிம்பத்வா மகாசுரம் அப்படின்னு, நீர் நாராயணன் நீர், நீர் தான் சர்வம் அக்ஷரம் பிரம்மசத்தியம் ச மத்தியே சாந்தே ச ராகவான்னு சொல்லி, ஆச்சரியமான எல்லா தத்துவங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய பரம்பொருள் நீர் தான். அதனால தான் விஷ்ணு அப்படிங்கிற பேர், இதுலேயே ஒரு விஷயம் பார்க்கணும், விஷ்ணு அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, விசில் வியாப்தௌ விஷப்பிரவேசனேன்னு சம்ஸ்கிருதத்தில், எல்லாத்துக்குள்ளேயும் உள்ளிருக்கிறவர் அப்படின்னு, எல்லாத்தையும் கடந்தவர், இதில் தான் இருப்பார் அதில் தான் இருப்பார்ன்ற எல்லை இதெல்லாம் கிடையாது. அதனால தான் கடவுள் அப்படின்ற பேர் வந்தது, கடந்து எங்கும் உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறவர் அப்படிங்கிறதுனால கடவுள். விஷ்ணுங்கிற பேருக்கு எக்ஸாக்டான தமிழ் மீனிங் என்னன்னா கடவுள். அப்பேற்பட்டவர் நீர்னு சொன்னார். சொன்ன உடனே நீர் வந்து சீதை இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது, சீதைன்றவ சுத்தமானவ 100% உங்கள் சைட்லையான ஏதான தோஷம் இருக்கலாம், சீதை பக்கத்தில் தோஷமே கிடையாதுன்னு சொல்லி சீதையை திருப்பி ராமர்கிட்டயே கொடுக்குறார். கொடுத்த உடனே ராமர் சொல்கிறார், எனக்கு தெரியும் சீதைங்கிறவ சுத்தமானவ அனன்யாம் பதிவிரதாம் மச்சித்த பரிவர்த்தினியும், என்னோட சிந்தையிலேருந்து நீங்காதவ சீதை, அவளோட சிந்தையில் மட்டுமே நான் இருக்கிறவன்னு தெரியும் எனக்கு. அதனால் சீதையை நான் வந்து இப்படி சொன்னதெல்லாம் ஒரு இதுக்காக, லோகத்தில் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் சீதை, நாளைக்கு ஒரு விஜயதசமி பட்டாபிஷேகம் ஆகிடுது ஒரு சபை அப்படின்னா சீதை அன்னைக்கு லஜ்ஜப்பட்டுன்னு வரக்கூடாது சபைக்கு, என்னடா இது 10 மாத காலம் நம்ம அங்கே இருந்தோமேன்ற மன கஷ்டம் சீதைக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ராமர் இப்படி ஒரு போல்டான விஷயத்தை பண்ணார். இனிமேல் சீதா வந்து பயப்பட மாட்டான், எப்பேற்பட்ட விஷயம் நடந்தாலும் அதான் நான் ப்ரூவ் பண்ணிட்டேனேன்ற ஒரு தைரியம், இந்த தைரியத்தோடு வருவா அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயம் நடந்தது. சிவன் வந்தார், சிவன் வந்து உங்களோட அப்பா வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தசரதர் ஸ்வர்க்கத்திலேருந்து ஒரு விமானத்திலேருந்து காமிச்சார். வந்த உடனே அப்பாவை நமஸ்காரம் பண்ணார், நமஸ்காரம் பண்ணிட்டு தசரதர் சொன்னார், இத்தனை நாள் எனக்கு விஷயம் தெரியாமல் போச்சுவா, மேலே வந்ததுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் பயங்கரமாக இருக்குது, அப்போ தான் தெரிஞ்சது இந்த ராமாயணம் அப்படிங்கிற ஒரு பெரிய இது நடக்க போகிறதுன்னு எனக்கு தெரிஞ்சதுப்பா, ரொம்ப சந்தோஷம், நீ வந்து வனவாசத்தை பூர்த்தி பண்ணிவிட்டு, நான் தான் பாக்கியம் பண்ணாதவன், மீதி பேர் அயோத்தியாவில் இருக்கிறவாள்லாம் பாக்கியம் பண்ணவா, ஏன்னா நீ போய் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ஜிலு ஜிலுன்னு ராஜ்யத்தை பண்ண போகிற, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான்ப்பா பார்க்கறதுக்கு ஆசை, அது என்னால் பார்க்க முடியாமல் போயிடுத்து என்ன அப்படின்னா, 14 வருஷம் முடிச்சுட்டு நீயும் பரதனும் சேர்ந்துக்கிற சமயம் பண்ண, நீயும் பரதனும் கட்டி பிடிச்சிப்பீங்கோ அதை என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ராமர் திருப்பி கேட்குறார், எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கோப்பா அப்படின்னார்.
என்னப்பா அப்படின்ன உடனே அன்னைக்கு நான் காட்டு கிளம்புறச்சே இனிமேல் கைகேயி என் மூஞ்சியில் முடிக்காத, இனிமேல் எனக்கு நீ ஒய்ஃப் கிடையாது, பரதன் எனக்கு காரியம் பண்ணால் அந்த பிண்டங்கள்லாம் எனக்கு வந்து சேராதுன்னு சொன்னேன், அதை மாற்றிக்கணும் அம்மாவை நீங்கள் அப்படி கைவிடக்கூடாதுன்னு கேட்குறேன். அப்படி கேட்பாள் யாராவது அம்மாவை இனிமேல் ஆ அது அந்த வரத்தை தான் முதல்ல பண்ணுங்கோ அப்படின்னு கேட்போம் நம்மளா இருந்தா ராமர். அதனால தான் அவர் ராமர். ராமர் கேட்குற சரிப்பா இல்லைப்பா அப்படின்லாம் இல்லை, நான் இன்னைக்கு ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், இங்கே வந்ததுக்கப்புறம் தான்ப்பா எல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு தசரதர் சொல்கிறேன். சொன்ன உடனே விபீஷணன் எல்லாம் கிளம்பிட்டான், இந்திரன் வரான். இந்திரன் தான் நீங்கள் சொன்னாலும் இல்லையோ, இந்திரன் வந்து கேட்குறான் நான் என்ன பண்ணட்டோம் அப்படின்னு ராமர்கிட்ட கேட்டுட்டான். கேட்ட உடனே நீங்கள் ஒழித்து கிடக்க வானராள்லாம் எழுப்புப்பா அப்படிங்கிறான். அவர் அவனுக்கு தூக்கி வாரி கொடுத்து அவனாலலாம் பண்ண முடியாது அந்த காரியத்தை. அவன் உடனே சொன்னான் ராமருக்காக நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா வானராளும் எழுந்துட்டு உடனே பஜனை பண்ண ஆரம்பிச்சிட்டு சீதாராம் சீதாராம்னு. இந்த 15 நாள் ராமனா ராமராமன யுத்தத்தில் ராமர் சைடு நோலாஸ் ஒருத்தர் ஒரு வானரம் கூட அடிபட்டு உயிர் போனவன் கிடையாது. எல்லாருமே எத்தனை பேரை ராமர் ஐட்சின் போனாரோ அத்தனை பேரையும் திருப்பி கூட்டின்னு வந்துட்டார் அப்படிங்கிறது ராமராமன யுத்தத்தில் நடந்த ஒரு பெரிய விஷயம். அப்போது ரெண்டு பேரும் நிற்கிறா ராமர் சீதை. இந்த ரெண்டு பேர் ராமர் சீதையை நிற்கிறச்சே விபீஷணன் வந்து விபீஷணன்ட்ட சொல்ல ராமர் சரிப்பா ஆச்சு வந்த காரியம் முடிஞ்சது எனக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு ராமர் சொன்ன உடனே ராமர் விபீஷணன் கிட்ட புஷ்பக விமானத்தை கொடுன்னு கேட்கலையா நம்மளாம் கேட்க மாட்டேன். ஆனால் கேட்க வேண்டியவர் ராமர். ஏன் அப்படின்னா தான் வந்து சண்டை போட்டு ஜெயிச்ச ஊர் இது. டெல்லியில் வந்து பண்ணாத ராஜா ராஜாக்கள் முஸ்லீம் ராஜாலாம் வந்தா வந்து டெல்லியை சூறையாடினான். அவன் பேர்லாம் ஞாபகம் வரல எனக்கு, வந்தாலும் சொல்ல மாட்டேன் இன்னத்துக்கு. அவன் பேரெல்லாம் கில்ஜீஸ் அப்படிங்கிறவாள்லாம் வந்து இந்த இந்தியாவையே பாடாப்படுத்தி இங்கே இருக்கிற மொத்த ரத்னத்தையும் கடத்தின்னு போனானுங்க. இங்கே இருக்கிறவாளெல்லாம் கொன்னுட்டு அதுவும் அந்த மாதிரி ராமர் பண்ணணும்ல, அவர் ஜெயிச்ச ஊர் தானே இது, அவர் அதெல்லாம் பண்ணவே இல்லையா. சொன்னாராம் என்ன சொன்னார், அபிஸ்வர்ணபுரியும் லங்கா, ஸ்வர்ணபுரியாவே இருக்கட்டும்ப்பா எனக்கு அது வசதி கிடையாது. எனக்கு எதுன்னா ஜனனி ஜென்மபூமிஸ்ட ஸ்வர்காதபி கிரியசே, எங்கள் அம்மாவும் என்னை பெற்ற தாய்நாடுன்னாப்பா எனக்கு வசதி அப்படின்னு சொல்கிறார் ராமர். சொன்ன உடனே நான் கிளம்புறேன்ப்பா, இப்போ நடந்து போனாதான் அயோத்தியாவுக்கு போய் சேர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு உடனே விபீஷணன் சொல்கிறான், இல்லை இல்லை புஷ்பக விமானம் இருக்குது நீங்கள் அதில் போயிடலாம் அப்படின்னாராம். சரிப்பா அப்படின்னாராம் ராமர். புஷ்பகுமானத்தில் ஏற போகிறார். அப்போ விபீஷணன் திருப்பி கூட்டு, அதான் புஷ்பகுமானம் போகிறது இல்லையோ லங்கைக்கு வந்து பொன்னடி சாத்தனம் அப்படின்னாராம். இல்லைப்பா சிட்டிக்குள்ளே 14 வருஷம் போகக்கூடாதுன்றது என்னோடய வருத்தம், நான் இன்னொரு தரம் வரேன்ப்பா அப்படின்னாராம். விமானத்தில் ஏறி உட்காந்துட்டார் புஷ்பகுமானத்தில். விண்டோ சீட்டில் சீத்தை உட்காந்துட்டுருக்கா, ஜில் ஜில்லுன்னு பார்த்துட்டே வரா. புஷ்பகுமானம் கடம்பு போகிறது. அப்போ எல்லா வானராலையும் பார்த்து ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் அப்படின்னாராம். வந்து சண்டை போட்டு ஜெயிச்சு கொடுத்ததுக்கு நான் கிளம்புறேன் அப்படின்ன உடனே வானராள்லாம் அழுதுங்களாம். இப்படி ஒரு நாள் வரப்போகிறதுன்னே அதுக்கு உங்களுக்குலாம் தெரியாது. அப்போ பார் ராமரோடையே இருக்க போகிறோம் அப்படின்னு ஜாலியாக இருந்தது. என்னடா இது ராமர் கிளம்புறாருன்னு உடனே எல்லாம் காலில் விழுந்து நாங்களும் பட்டாபிஷேகத்துக்கு வரோமே ப்ளீஸ் அப்படின்னு தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா உங்களை பெத்தவ கௌசல்யன்றவ அயோத்தியாவில் இருக்காளாமே அவளை பார்க்குறோமே ப்ளீஸ் அப்படின்னாலாம். சரி வாங்குவோன்னு சொல்லி கூப்பிட்டுண்டா ராக்ஷாள் விபீஷணம் மட்டும் உருவானான்னு வானராடே வரேன் நான் வரக்கூடாதா ப்ளீஸ் நானும் வரேனே அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு அந்த விமானம் அப்படிங்கிறது யார் யார் உள்ளே போனாலும் எல்லாருக்கும் பத்திரா மாதிரியான ஏர்பஸ் அப்படிங்கிறாளே ஏர்பிளேன்னு ஒன்று ஏர்பஸ்ஸுன்றது ஒன்று அந்த ஏர்பஸ்ஸை கூட பெருசாக இது. அந்த விமானத்தில் அப்படி விமானம் கிளம்புறது கிளம்புறச்சே ஒரு ஒரு இடத்தையும் காமிச்சிட்டே போகிறார் ராமர். போகிறச்சே இதுதான்மா ராவணன் உயிரை விட்ட இடம், லங்கையை பாருமா லங்காம் ஈக்ஷஸ்வ வைதேகி நிர்மிதாம் விஸ்வகர்மனாம், லங்கையை பாருமா பஸ்மமாக போய் கிடக்கு லக்ஷ்மி கட்டாட்சம் இருக்கட்டும் நீ ஒரு தரம் பாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிற. இங்கே தான் இதுதான் நான் சேது கட்டின இடம் பாரு. சீதைக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருந்திருக்கும் நம்மளுக்காக சேதுவை கட்டின் பெருமாள் வந்திருக்கார் அப்படிங்கிறப்போ பக்தாளுக்காக வருவார் அப்படி பெருமாள். அப்போது ஒன்றையும் காமிச்சுட்டே போகிறார். இங்கே தான்மா நான் சேது கரை கட்டுறதுக்காக பிளான் பண்ண இடம், சமுத்திரராஜனை நோக்கி தபஸ் பண்ண இடம். இங்கே தான் ரிஷிமூக்கம், ரிஷிமூக்கம் ஒரு ஒரு இடத்தையும் காமிச்சுட்டு இங்கே தான் ஜடாயு உயிர் இழந்தார். இங்கே தான் ரிஷிமூக்கம், ரிஷிமூக்கம் வந்தவுடனே சீதை ஸ்டாப் ஸ்டாப்ன்ட்டாலும் என்ன அப்படின்னா வானராள் வரா, சரி வானராள் பத்னி எல்லாமும் வரட்டும் அப்படின்னு. ஏன்னா ஒரே ஜென்ஸாக இருக்கா சுற்றி, அவளுக்கு ஒரு கூச்சம், ஒரு ஒரு மாமி வந்தான்னா கூட கொஞ்சம் பேசிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காக வானர பத்னி எல்லாம் ஏற்றணும்னு சொல்லிடலாம். கிஷ்கிந்தையில் ஹால்ட்டு போட்டு எல்லா வானர பத்னிகளையும் அழைச்சிண்டா சேர்த்துட்டு திருப்பி விமானம் புஷ்ப விமானம் ஜெல ஜெல்லுன்னு கிளம்புறது. மேலே கிளம்புறச்சே இங்கே தான்மா ஜடாயு போன இடம், இவனுக்கு சம்ஸ்காரம் பண்ண இடம் இங்கே தான், பஞ்சவெட்டி இங்கே இங்கே தான் அந்த குழந்தை வந்தாள் சூர்பனக்க அதெல்லாம் காமிக்கிறாரா ராமர். இங்கே தாம்மா நாம் இருந்தோம் வாசம் பண்ணோம், இங்கே தான் அத்திரியோட ஆசிரமம் எல்லாத்தையும் அப்படி ரிவர்ஸில் காமிச்சுட்டே போகிறார் ராமர். மேலேருந்து ஏரோப்ளைன்லேருந்து இந்த விண்டோ சீட்டில் பார்த்தா வேடிக்கை எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒன்றுனே காமிச்சுட்டே போகிறார். வா தோபாரமாக சித்திரக்கூட்டம் இங்கே தான் நம்ம சந்தோஷமாக இருந்தோமே மந்தாகினி நிம்மதி எல்லாத்தையும் அப்படி காமிச்சுட்டே போகிறார். போகிறச்சே அதோ பார் அயோத்தியா அப்படின்னு தூரக்கேந்து காமிச்சாரான் சீதைக்கு.
இந்த மாநாடுலாம் உற்பத்திய உற்பத்திய ததிர்ஷு எகிரி எகிரி பார்த்ததா அயோத்தியா ஹே ராமஜென்ம பூமிடா ஆ வேலை நடந்துருக்கடா சீக்கிரம் கோயில் கட்டிடுவாடா அப்படின்னு பார்த்துதுங்களா எல்லாம் உற்பத்தி உற்பத்திய ததிர்ஷு அப்படின்ற வால்மீகியை எகிரி எகிரி பார்த்துதான் ஒன்னொன்னு மறைக்கிறதே மறைக்கிறடா இறங்குடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்த்துதுங்களா மாநாடு. ஆனால் ராமர் நேராக அயோத்தியாவுக்கு வண்டியை எடுத்துன்னு போகாமல் பரத்வாஜ் ஆசிரமத்தில் இறங்குறார். இறங்கி நான் இந்த மாதிரி என்னோட வனவாசங்கள்லாம் முடிஞ்சுது அப்படிங்கிறத சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்ன உடனே ஆனால் ஹனுமாரை முதல்ல அனுப்பியம் பரதன் சத்ருகன் நிஜமாவே இதில் குதிச்சிடுவாப்பா அக்னியில் குதிச்சிடுவேன்னு சொல்லி சபதம் பண்ணியிருக்கா அதனால நீ போய் முன்னாடி சொல்லு அப்படின்ன உடனே அதுக்கு முன்னாடி குஹன்கிட்டையும் சொல்லிட்டு போ அப்படிங்கிற குஹன்கிட்ட சொல்லிட்டு ஹனுமார் அயோத்தியாவுக்கு நந்தி கிராமத்துக்கு போகிற போனால் லக்ஷ்மணன் பரதனும் சத்ருகனும் அக்னியை பிரதட்சணம் பண்ணின்னு வந்துட்டு இருக்கா இன்னும் 5 நிமிஷத்தில் குதிக்க போகிறா. அப்போ வந்து ஐயன் மந்தனன் ஆரியன் மந்தனன் பெருமாள் வந்துட்டார் என்னத்துக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கையினால் எரியை கரியாக்கினான் கம்பன் கை எரிஞ்சின்றிருந்த நெருப்பை அப்படி அணைச்சிட்டாரான் ஹனுமார் ஆஃப் பண்ணுற மாதிரி நம்மெல்லாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணுற மாதிரி அவர் ஆஃப் பண்ணிட்டாரான். மொத்த ராமாயணத்தையும் ஹனுமார் பரதனுக்கு சொல்கிறார். சொன்ன உடனே கேட்டாரான் பரதன் இப்பேற்பட்ட ஹெல்ப் பண்ணுறீங்க உங்களுக்கு என்ன பண்ணுறது எல்லாருமே ஹனுமார்கிட்ட ஒன்றும் நம்ம திருப்பி பிரத்யுபகாரம் அப்படிங்கிறத ஹனுமார்கிட்ட என்ன பண்ணாலும் அவருக்கு அவரோட பக்தி அவ்வளோ பெருசாக நிற்கும். அப்படி கேட்ட உடனே இல்லை ராமர் வந்துட்டே இருக்கார் இத்தனை நாளைக்கு பரத்வாஜ் ஆசிரமத்துலேருந்து கிளம்பியிருப்பார் இதோ இத்தனை நாளி சிங்கபேரபுரத்தை தாண்டியிருப்பார் சரையு தீரத்துக்கு வந்திருப்பார் ஆ விமானம் ராம வாகனம் இதோ பாருங்க மேலே ராம விமானம் வருது அப்படின்ன உடனே பரதனுக்கு ஆச்சரியமா அண்ணா வரார் அப்படின்னு ஒரு ரக்கை இருந்தால் மேலே பறந்து போயிடலாமே அப்படிங்கிற ஒரு துடிப்போடு இருக்கான். பெருமாள் வந்து விமானத்தை இறங்கிறச்சேவே இந்த சில பேர் ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் ரன்னிங்கில் இறங்குறதுன்னுவா இந்த மாதிரி பரதன் ரன்னிங்கில் இப்படி இறங்கிட்டே இருக்கிறச்சே பரதன் ஏறினாராம். ஏறி போய் ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் பரதன் சத்ருகன் 4 பேரும் கட்டின்டா கட்டின்ட உடனே இறங்கினார். இறங்கின உடனே நந்தி கிராமத்துலேருந்து தன்னோட பாதுகையை எடுத்துன்னு வந்து ராமர் திருவடியில் போட்டாராம். பரதன் போட்டு சொன்னாராம் இந்த பாதுகா ராஜ்யத்தில் எல்லாத்தையும் கஜானா தானியங்கள் தனங்கள் எல்லாத்தையும் இன்டு 10% பண்ணியிருக்கேன் நான் பாதுகா ராஜ்யத்தில் அதெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாவது ஆவர்த்ததே சக்கரம் யாவது ஈஜபசுந்தரம் தாவத்தமிக சர்வசிய சுவாமித்வம் அனுவர்த்தைய இந்த பூமி எத்தனை நாள் சுத்தின்னு இருக்கோ இந்த பூமி எத்தனை நாள் இந்த சுத்தின்ண்டே இப்படி எல்லாருமே நல்லா இருக்காளோ அது பரியந்தம் நீங்கள் தான் சுவாமியாக இருக்கணும். இனிமேல் இந்த நான் தான் மனுஷன் நான் ராமன் இல்லை நான் வந்து விஷ்ணு இல்லை அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கக்கூடாது நீங்கள் தான் இனிமேல் சுவாமி அப்படின்னு நீ பரதன் சொன்னாரோ இல்லையோ இன்னி பரியந்தம் ராமர் தான் நம்மளுக்கெல்லாம் சுவாமியாக இருந்துருக்க நடந்தது சொன்னாரான் பரதன். பூஜிதா மாமிகா மாதா நீங்கள் அன்னைக்கு அம்மாவை திட்டக்கூடாதுன்னு சொல்லி அமைச்சர் சித்திரக்கூடத்தில் நான் இன்னி பரியந்தம் அம்மாவை எதுவும் திட்டுறது கிடையாது நல்லா தான் பார்த்துட்டுருக்கேன் ஏன்னா அதுதான் முக்கியமாக ராமர் கவனிப்பாராம் அம்மாவை திட்டாதுன்னு சொன்னேன் அன்னி இல்லைன்னு திட்டின்னு தான் இருக்க போல இருக்கே அப்படின்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் அம்மாவெல்லாம் நல்லா பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் நடந்து வராராம். சுக்ரீவன் அப்படிங்கிறவன் எப்படி அப்படின்னா என்னதான் இவாள்னா பழைய கும்பல் ராமரோட அயோத்தியா கும்பல் அப்படிங்கிறது தனி நாமெல்லாம் நடுவில் வந்து ஒட்டின்ட்டு வந்தனே நாம் கொஞ்சம் பின்னாடியே இருப்போம்னா மாதிரி இருக்கக்கூடிய ஆள் பீஷணன் தான் பீஷணன் புதுவாள் நம்மெல்லாம் நம்ம தான் புதுவாள் இவாள்லாம் பழைய ஆள் நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம்னு சொல்லி பின்னாடி வராராம். ஆனால் சுக்ரீவன் எப்படி எந்த மாதிரி டைப்னா ராமர் வரார் வழி விடுங்கள் எல்லா சைடும் அப்படி ராமருக்கு பாதையை காமிச்சுட்டு போகிறானா இப்படி விபீஷணன் நினச்சிட்டே இருக்கிறச்சே விபீஷணன் தோளில் ஒருத்தர் கை வச்சாராம் யாருன்னு பார்த்தா ராமர் பாப்பா நம்ம ஊர் தான்ப்பா இது அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டின்னு போகிறார். இந்த வந்திருக்கிற வானரிகள்லாம் வந்திருக்காளே அவளுக்கெல்லாம் கௌசல்ய தலைவாரி பின்றாளாம் தலைவாரி ஒரு ஒரு குரங்குக்கும் குரங்குச்சி ஆனால் குரங்குச்சி மாதிரி இருக்க மாட்டா ரூபமே வேறையாக இருக்கும் அவளுக்கெல்லாம் தலைவாரி பின்றா. பின்னின உடனே ராமர் பாதுகையை போட்டு நடக்கிறார். நடந்து வரச்சேவே சத்ருக்னா சத்ரமாததே சத்ருக்னன் கொடையும் சாமரமும் போட்டுருக்கான். லக்ஷ்மணர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சித்திரக்கூடத்தில் பஞ்சவட்டிகளில் யூஸ் பண்ண ராமர் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் ஒரு பையில மூட்டை கட்டி வச்சுருக்காராம். எதுக்கு அப்படின்னா எல்லாம் அண்ணா யூஸ் பண்ணது அதே தூக்கி போட வேண்டிய யூஸ் அண்ட் த்ரோ தானே அதெல்லாம் அப்படின்னா இல்லை இல்லை ஆற்றுல கொண்டு போய் வச்சுப்பேன். எதுக்கு அப்படின்னா இதெல்லாம் எடுத்து பார்த்தா சித்திரக்கூடத்தில் என்னென்ன நடந்தது பஞ்சவட்டியில் என்னென்ன நடந்தது அதெல்லாம் ஞாபகம் மெமரி அதுக்காக நான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துன்னு வந்துட்டு இருக்காராம். பின்னாடி சுக்ரீவனுக்கு தன்னோட கிரகத்தையே தச்சமத் பவனம் சிரேஷ்டம் இன்றைக்கும் அயோத்தியாவில் சுக்ரீவகிலா அப்படின்னு ஒன்று அதுதான் ராமபவனம் ராமனுடைய அபார்ட்மெண்ட்டு அதை சுக்ரீவனை கொடுத்துட்டுப்பா பரதா அப்படின்னு சொல்லி பரதன் கிட்ட சொல்லி கொடுக்குற கொடுத்துட்டு இந்த ஜட்டையெல்லாம் களையை நம்ம இல்லையோ ஜட்டையெல்லாம் திருப்பி கட் பண்ணிக்கணும் அதுக்காக தத சத்ருக்னவச்சனாத் இந்த சர்க்கம் மொத்தம் சத்ருக்னன்னா நிறைய வேலை இழுத்து போட்டு பண்ணுறாருன்றது சொல்கிறார். சொல்கிறச்சேவே
யார் எப்பேற்பட்ட ஸ்டைலிஸ்ட் வந்தா, இல்லை நேச்சுரல்ஸ்லேருந்து வந்தாளா, இல்லை டோனியன் கையிலேருந்து வந்தாளா அப்படின்னு கேட்டால் அப்படி அவள்லாம் வரலையா? யார் அப்படின்னா உத்தமமான ஹேர் கட் பண்ணுறவாள்லாம் வந்தாளா? வந்து எப்படி அவள் ஹேர் கட் பண்ணான்றதை முதற்கொண்டு எழுதி வச்சிருக்கார் வால்மீகி. சுகஹஸ்தாக சுஷீக்ராஸ்ச, அவள் கை வைக்கிறதும் தெரியாதான் கை எடுக்கிறதும் தெரியாதான் அந்த மாதிரி இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ ஒரு 4-5 மணி நேரம் பண்ணுவா போல இருக்கு பொறுமையாக அப்படின்னா இல்லையா, சீக்கிரமாக பண்ணிவிடுவாள். ஏன்னா மேலே பட்டாபிஷேகம் ஆகணும், ட்ரெயினை பிடிக்கணும், உபன்யாசம் பண்ணுறவருன்னு தெரியுமா அவளுக்கு. அதனால் சீக்கிரம் பண்ணி அனுப்பிச்சாலாம். பண்ணி முடித்த உடனே ராமர் மங்கள ஸ்நானங்கள்லாம் பண்ணி பீதாம்பரத்தை கட்டின்னு வந்தாலாம். சீதை ஆச்சரியமாக ஏற்கனவே பட்டு தான் கட்டின்னு இருந்தா, அது காஞ்சிபுர பட்டு, இப்போ கட்டின்னு இருக்கிறது பனாரஸ் பட்டு, காசியிலேருந்து வர வச்சுருக்கா. வர வச்சோடனே சத்ருக்னன் இங்கெல்லாம் பட்டாபிஷேகம் ஆக போகிறது, இந்த இடத்துல ராமர், இந்த இடத்துலலாம் பிராமணர்கள் இருப்பா, இந்த இடத்துலலாம் ஜனங்கள் இருப்பா, இந்த இடத்துலலாம் பெரியவர்களுக்கெல்லாம் சேர் போட்டு வச்சுருக்காளாம். நம்ம இங்கே உபன்யாசத்துக்கு போட்டிருக்க மாதிரி பெரியவாள்லாம் சேரில் தான் உட்காந்துப்பா, அவளுக்கு கீழே உட்கார முடியாதுன்னு ஜமகாலங்கள்லாம் விரிச்சிருக்கா. பிரசாதம் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முதற்கொண்டு எல்லாம் ஏற்பாடாகுது பட்டாபிஷேகத்துக்கு. ராமர் தன்னோட மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாரு, பார்த்து ராமாயணத்து மொத்தத்தையும் சொல்கிறார், இவாள்லாம் தான் ஹெல்ப் பண்ணா எனக்குன்னு சுக்ரீவன் ஹனுமார் எல்லாரையும் காமிச்சு பேசுகிறார். பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு ஆறுது. பட்டாபிஷேகத்துக்கு புண்ணிய நதியிலேருந்து தீர்த்தங்கள்லாம் வரணும். 500 புண்ணிய நதியிலேருந்து பாரதத்தில், இந்தியாவில் 500 புண்ணிய நதி இருக்கான். இப்போ கிடையாது, இப்போ எல்லாம் ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. அப்போது 500 புண்ணிய நதி எடுத்துன்னு வரணுன்றதுக்காக 500 தங்க குடம், தங்க குடத்தில் ரத்னங்கள்லாம் பதிச்சிருக்கு. அந்த குடத்தெல்லாம் 500 வானராள் கிட்ட கொடுத்து அனுப்புகிறா. ஒவ்வொருத்தரும் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய புண்ணிய நதியெல்லாம் எடுத்துன்னு வந்து வைக்கிறா. வசிஷ்டர் பட்டாபிஷேகத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணுற. சத்ருஞ்சயன் அப்படின்ற ஒரு யானை வருதான் ராமர் அழிச்சுன்னு வரதுக்காக. ராமர் ஆத்து வாசலில் போய் தேர் நிற்கிறது. யார் இந்த வாட்டி தேர் ஓட்டுறன்னா, சுமந்திரருக்கு தான் ராசி இல்லை, நாம ஓட்டுவோம்னு சொல்லி பரதனே ஜக்ராக பரதோ ரஷ்மின்னு பரதனே தன்னோட நேராக போய் அந்த குதிரையோட கடிவாளத்தை பிடிச்சானா. ராமர் உட்காந்து தேரில், ராமர் சீதா ரெண்டு பேரும் உட்காந்தா, உட்காந்து முன்னாடி போகிறா. சத்ருஞ்சயன் அப்படின்னு ஒரு யானை, பட்டத்து யானை அயோத்தியாவில், அது முன்னாடி போச்சான். எதுக்கு இந்த புறப்பாடுலாம் முன்னாடி யானை போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டு காரணம். யானை போனால் அந்த இடம் சுத்தம் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று பெருமாள் பின்னாடி வராறப்போ கும்பல் நிறைய வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு. யானை வந்தால் எல்லாம் செதறுவா, ரெண்டாக கோஷ்டி இப்படி பிரியும், அதனால தான் யானை நடுவில் போகிறதுங்கிறது. அயோத்தியாவில் கேட்கவா வேணும் அவ்வளோ கும்பல், எல்லாம் வந்து ராமரை சூழ்ந்துக்க போகிறான்னு சொல்லி யானையை முன்னாடி அனுப்புகிறான். பார்த்தா சபை மொத்தம் கும்பல், வாசல் கும்பல், அயோத்தியா மொத்தம் கும்பல், கொண்டாட்டமான கொண்டாட்டம். ஏன்னா 14 வருஷம் கழிச்சு ராமர் வந்திருக்காருன்னே ஆத்மா, அன்னைக்கு 14 வருஷம் முன்னாடி பிறந்த குழந்தையெல்லாம் காமிக்கிறார், சொல்லி சொல்லி வளர்த்துருக்கா. இவர் தான் ராமர்னு ஒருத்தர், ராமர்னு ஒருத்தர்னு ஒன்னே அந்த குழந்தையெல்லாம், ஆஹா ராமர் இவர் தானா அப்படின்னு கேட்டுதான் அந்த அதுக்கு குழந்தைங்களே. அப்படி எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறச்சே ராமரை சிம்மாசனத்தில் போய் உட்கார வச்சா. உட்கார வச்சு வசிஷ்டர் முதலானவாள்லாம் உட்காந்துண்டு, ததச பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணை சக ராமம் ரத்னமயே வீட்டே சக சீதன்யவேசயத்து. சீதையை பக்கத்தில் உட்கார வச்சு ராமரை இந்த புண்ணிய நதிகள்னால வசிஷ்டர் முதல்ல ஜலத்தை பட்டாபிஷேகத்தை பண்ணாராம். தலையில் செங்கோலை கையில் கொடுத்து தலையில் மகுடத்தை வச்சு புண்ணிய நதிகளெல்லாம், புண்ணிய நதியோட தீர்த்தங்களெல்லாம் சேர்த்தாடாம். அது மட்டும் இல்லாமல் வசிஷ்டோ வாமதேவஸ்த ஜாபாலிரத காஷ்யப காத்தியாயனஸ்வயஜ்ஞ கௌதமோ விஜயஸ்ததா. அஷ்டமந்திரிகள் ராமனுடைய சபையில் அந்த 8 பேரும், வசிஷ்டர் வாமதேவர் ஜாபாலி காஷ்யபர் காத்தியாயனர் சுயஜர் கௌதமர் விஜயன் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரிகள் எல்லாருமே ராமனுக்கு புரோக்ஷணம் பண்ணாடும். ராமருக்கு மட்டும் இல்லை, ராமர் கூட சீதையும் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அபியசிஞ்சன் நரவியாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சகசிராட்சம் வசவோ வாசமம் யசா. அந்த ஜலத்தை மொத்தத்தையும் சேர்த்தாளா ராமர் தலையிலையும் சீத தலையிலையும். நரவியாக்ரம் மனித புலியாக இருக்கக்கூடிய ராமர் தலையில் சேர்த்தா. எப்பேற்பட்ட ராமர்னு சலீன சஹசிராட்சம் வசவோ வாசமம் யதா. சீத பக்கத்தில் இருக்கிற ராமர் எப்படி இருந்தார்னா, இந்திராணி பக்கத்தில் தேவேந்திரன் இருந்தால் எப்படி இருக்குமோ ஸ்வர்கலோகத்தில் அப்படி இருந்தா அப்படின்னு சொல்லி ராமருக்கு பட்டாபிஷேகம் ஆச்சு. மேலே பலஸ்ருதி பட்டாச்சார் இன்னைக்கு சொல்லியிருந்தா, பலஸ்ருதி முன்னாடி பெருமாளுக்கு கல்பூராரதி ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தா. அடியே ஆடி மேலே ராமராஜ்யத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறத ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். பெருமாள் கல்பூராரதி ஆகும்.
சீதா பிராட்டி தன்னோட ஒரு முத்துஹாரத்தை போட்டு இருந்தாளாம். அந்த முத்துஹாரத்தை கழட்டி ஏதோ வாயு சோனவேன்னு சொல்லி ஹனுமாருக்கு என்ன கைங்கரியம் பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த சமயத்தில் ஹனுமாருக்கு அந்த முத்து ஆபரணத்தை கொடுத்தாளாம் சீதை. லப்த்வா குலதனம் ராஜா அப்படின்னு சொல்லி ராமரோட ஆத்து பெருமாள் ரங்கநாதன் அந்த ரங்கநாதனை மூலவரோடு எடுத்து விபீஷணனுக்கு கொடுத்தாராம். அன்றைக்கி விபீஷணன்ட்ட ரங்கநாதனை கொடுத்ததுனால தான் நாம் இன்றைக்கி போய் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் நமஸ்காரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா அயோத்தியா போவோம் ஒரு ஒரு தரமையும். ஆனால் ஸ்ரீரங்கம் பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கு ஒரு கதை சொல்லுவா. அந்த கதை என்னென்னா விபீஷணன் லங்கைக்கு கொண்டு போனோம்னு நினச்சா நான் ரங்கநாதனை ஸ்ரீரங்கத்துக்கு வர சமயம் சாயங்காலம் எடுத்து சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரங்கநாதனை கீழே ஏழை பண்ணிவிட்டு சந்தியாவந்தனம் பண்ண போனானா. அப்போ போனச்சே ரங்கநாதர் சொன்னாராம், எனக்கு இந்த இடமே சௌக்கியமாக இருக்குவா, ரெண்டு காவேரி ஓடுறது, இந்த காவேரிக்கு நடுவிலே நான் படுத்துக்கிறேன், எனக்கு இந்த இடமே போகிறோம் நான் அங்கே வரலையேன்னு நீ கவலைப்படாத. தென் திசை இலங்கை நோக்கி இல்லை லங்கையை கட்டாட்சிச்சுண்டு இப்படி லங்கையை பார்த்துட்டே நான் படுத்துக்கிறேன், நீ கவலைப்படாதப்பா, நீ போயிட்டு வா, நான் அங்கேயே இருக்கேன்னு சொல்லி ரங்கநாதர் சொன்னார். அதனால தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் இருக்கிற இடமா மாறிது. இல்லைன்னா லங்கைக்கு போனோம், இல்லை அயோத்தியாவுக்கு போனோம். அயோத்தியாவுக்கு தான் ராமர் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. லங்கைக்கு போய் சேவிக்கிற மாதிரி இருக்கும். பாஸ்போர்ட் கீஸ்போர்ட்லாம் வாங்கிட்டு வீசா வாங்கிட்டு அலையிறதா இருக்கும். அப்படிலாம் நம்மளை பண்ணல ரங்கநாதர். திருச்சியில் பக்கத்திலேயே இருக்கார். அதனால் இந்த பட்டாபிஷேகம் முடிஞ்சு ராமாயணம் கேட்டதுக்கு பலன் என்னன்னு அப்படின்னா, ராமருக்கும் குலதெய்வமாக இருந்த ரங்கநாதனை போய் ஒரு வாட்டியான நாம் நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் பண்ணணும். ராமராஜ்யம் எப்படி இருந்தது அப்படின்னா, ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு இப்போ சொல்லிக்கிறா சில பேர், ஆனால் அவள் ராமராஜ்யம் பண்ணுவாளா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ராமராஜ்யம் எப்படி இருந்ததுன்னா நாம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, ராமராஜ்யத்தில் விதவா ஸ்திரீகள் விடோ சொல்கிறோமே அவள்லாம் யாருமே கிடையாது. ஏன்னா எல்லா ராத்து மாமாக்களும் தீர்க்க ஆயுசோடு இருந்தாலும் எல்லாருமே 60 கல்யாணமும் பண்ணிட்டாலும் 80 கல்யாணமும் பண்ணிட்டு அதுக்கு மேலேயும் பண்ணிட்டாலும் அப்படி இருந்தாலும் ராமராஜ்யத்தில் நச்சவியாழ கிருத்தம் பயம் பாம்பு கடிச்சு சில பேர் உயிர் போகிறதுன்னு இன்னும் சில கிராமத்துலலாம் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி பயம் ராமராஜ்யத்தில் இல்லையா. அதே மாதிரி கொரோனா அப்படின்னு நாமெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோமே, ராமராஜ்யத்தில் அந்த மாதிரி கொரோனான்னா இல்லைன்னு இல்லை, கால்ரா ஜாண்டிஸ் சாதாரண ஜுரம் ஜலதோஷம் கூட கிடையாது ராமராஜ்யத்தில். ஏன்னா இது ஏன் இப்படி நடந்ததுன்னா, ராஜா உண்மையாக சத்தியமாக நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சான்னா நேச்சர் அது தன்னைத்தானே மாற்றிக்குமா. அது ஆண்டாள் திருப்பாவையில் சொல்கிறா, மாதம் மும்மாரி பெய்யுது. இந்த மூணு மாதிரி எதுக்கு அப்படின்னா, பிராமணாள்லாம் நியமன ஐடி கம்பெனியில் வேலை பார்க்காம வேதம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தான்னா ஒரு மழை பெய்யுமா. இன்னொரு மழை எதுக்குன்னா, ராஜா ஒழுங்காக கரப்ஷன்லாம் இல்லாமல் எந்த கேஸ்லேயும் மாட்டிக்காமல் பினாமி பேர்லலாம் சொத்து இல்லாமல் மக்களுக்கே சேவை பண்ணணும் அப்படின்னு பண்ணான்னா அந்த ராஜ்யத்தில் மழை, ஒரு மழை, ரெண்டாவது மழை. மூணாவது மக்கள்லாம் ராஜா எப்படி யதா ராஜா ததா பிரஜா, ராஜா எப்படி இருக்கானோ அந்த மாதிரி ராஜா ஊழல் பண்ணான்னா மக்களும் சேர்ந்து எப்படா திருடலாம் அப்படின்னு தான் யோசிப்பாளே தவிர, மக்கள் ஒழுங்காக இருந்தான்னா மூணாவது மழை மக்களுக்காக அப்படின்னு சொல்லி மாதம் மும்மாரி பெய்யுது அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறா. அதுக்கு இதுதான் காரணம். அப்பேற்பட்ட மழை பெஞ்சுனா எந்தெந்த சீசனில் எந்தெந்த பழம் எந்தெந்த பூ பூக்கணுமோ அதெல்லாம் எல்லா சீசன்லேயுமே ராமராஜ்யத்தில் பூத்து எல்லா பழமும் ராமராஜ்யத்தில் பூத்து குலுங்கிது அப்படிங்கிறா. திருட்டு பயம் கொலை கொள்ளை கற்பழிப்பு இதெல்லாம் ராமராஜ்யத்தில் கிடையாது. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பு ஸ்திரீகளுக்கு ஜாஸ்தியான் ராமராஜ்யத்தில். சண்டை அப்படிங்கிறதே கிடையாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் சண்டை, அந்த மாதிரி சண்டையெல்லாம் பக்கத்து தேசத்துலலாம் கிடையாது ராமராஜ்யத்தில். அதே மாதிரி பெரியவர்கள் சின்ன குழந்தைக்கு பிரேத காரியங்கள் பண்ணுறதில்லை அப்படின்னு ராமராஜ்யத்தில் ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா நம்ம மாத்துல சின்னவாளுக்கு போய் பெரியவா சம்ஸ்காரம் கர்மா பண்ணுறதுங்கிறது ரொம்ப பாபம், ரொம்ப கொடுமை. அதெல்லாம் ராமராஜ்யத்தில் இல்லை அப்படின்னு சொன்னாலாம். ராமோ ராமோ ராமேதி பிரஜானாம் அபவன் கதாக, ராமபூதம் ஜெகத பூத்து ராமே ராஜ்யம் பிரசாசதி. எல்லார் வாயிலையும் ராமநாமா ராமா ராமா ராமான்னு தான் சொல்லிகிட்டே இருந்தாலும் இந்த ராமர் 11000 வருஷம் தசவருஷ சஹசிராணி தசவருஷ சதானிச்ச ராமோ ராஜ்யம் உபாசித்வா அப்படின்னு சொல்லி 11000 வருஷம் ஈர்த்தே பகுவிதைஹி யஜ்ஞைஹி சசுகுருத் ஞாதி பாந்தவைஹின்னு சொல்லி பலவிதமான யாகங்களை பண்ணாராம். யாகம் பண்ணுறதே எதுக்குன்னா, வரவாடுகள்லாம் சாதம் போடணும். சாதம் போடுறது மட்டும் இல்லாமல் பக்கத்து கண்ட்ரியோடலாம் நெய்பர்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக
நம்ம ஊர்லலாம் ப்ராஜெக்ட்டுன்னு பண்ணுற அதை யாகத்தை தான் இந்த காலத்தில் இது மாறி அந்த கண்ட்ரியோட ப்ராஜெக்ட் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அந்தந்த கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டரோ பெரிய போஸ்ட் பிரசிடெண்ட்டோ வருவாள். அந்த மாதிரி ராமர் சகல விதமான பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரியோட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்தாராம். எல்லாருமே அவாவா தர்மத்தில் இருந்தாலும் எந்த நாஸ்திகவாதியும் கிடையாதான். அந்த ராமர் காலத்தில் அப்படியே இருந்திருக்கலாம்னு தோன்றது. ஆனால் அவள்லாம் இருந்தால் நம்மளுக்கு இப்போது ராமர் எப்பேற்பட்டவான்றது தெரியாமல் போயிடும். இவாள்லாம் இப்படி சொல்கிறதுனால நம்ம ராமர் அப்படி இல்லைன்னு எதிர்த்து பேசுறதுனால ராமர் இப்படி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய விஷயம் ராமரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இந்த உபன்யாசத்துலேயே என்னென்னலாம் இவா கொடுமை பண்ணியிருக்கா, இவா பண்ணதெல்லாம் எப்பேற்பட்ட பொய், ஆனால் ராமருடைய பிரபாவம் எங்கே இருக்குங்கிறது இப்படி ஒரு கம்பேரிசன் இருந்தால் தான் தெரியும். அதனால தான் நாஸ்திகள்லாம் வந்திருக்கா அப்படின்னு தோன்றுறது. அப்படி எல்லாருமே அவாவா ஜாதிக்கு அனுகுணமான சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணப்பட்டாலும் ராமராஜ்யத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் பார்ஷியாலிட்டி அப்படிங்கிறது ராமராஜ்யத்தில் கிடையாது அப்படிங்கிற சர்வே லக்ஷண சம்பன்னாக சர்வே தர்மபராயணாக யாருக்குமே ஏமாத்தணுன்ற புத்தியே கிடையாதான் ராமராஜ்யத்தில். இப்படி இப்பேற்பட்ட ஆச்சரியமான ராமாயணம் இன்றைக்கி பூர்த்தியாகிறது. இந்த ராமாயணத்தை கேட்டால் என்னென்ன பலன் அப்படின்னா, புத்திரகாமாச்ச புத்திரான்வைஹி தனகாமோ தனானிச்ச லபதே மனுஜோலோகே சுத்வா ராமாபிஷேச்சனம். ராமாயணத்தை பூர்த்தியாக கேட்குறனாலும் பரவாயில்லையா, வால்மீகியே சொல்கிறார், நான் கூட சொல்லலை, நான் கூட ஏதாவது அடிச்சு விடலான்னு பார்த்தேன். நான் வால்மீகியே சொல்கிறேன், ராமாபிஷேச்சனம் இந்த பட்டாபிஷேக சர்க்கத்தை கேட்டாலே என்னென்ன ஆசை அவாவாடுக்கு உண்டு, பையன் வேணும், பொண்ணு வேணும், பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், பையன் ஐஐடியில் ஃபஸ்ட்டு மார்க்கில் பாஸ் பண்ணணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஐடியில் நைட் ஷிஃப்ட் கிடைக்கவே கூடாது, இந்த மாதிரி என்னென்ன ஆசை உண்டோ எங்களுக்கு வில்லா மாதிரி வேணும், 3BHK தான் வேணும், இப்படி என்னென்ன ஆசையெல்லாம் உண்டோ எல்லாமே அந்த ஆசையெல்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கிறாராம் ராமர். ராமர் இல்லை, ராமாயணம் பூர்த்தி பண்ணி வைக்கிறது. ஆனால் ராமாயண புஸ்தகத்துக்கு தான் பூஜையை தவிர ராமரை தனியாக வச்சுட்டு பூஜை அப்படிங்கிறது கிடையாது. அப்பேற்பட்ட ஸ்ரோதவியமேத்தம் நியமேன சத்பிஹி, ராமகதை சொல்கிறது நீங்கள் தானே, சொல்கிறவாளுக்கு தானே இப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா கிடையாதான். வால்மீகி சொல்கிறவாளுக்கு கம்மி பலன்தான்ட்டு என்ன அப்படின்னா, ஸ்ரோதவியமேத்த நியமேன சத்பிஹி, ஒரு ராமாயணம் சொல்கிறவரை கூட்டி உக்காத்தி வச்சுட்டு அவாகிட்டேந்து நியமமாக 9 நாளும் கேட்கணும்னு இந்த இடத்துல சொல்லிட்டார். ஆனால் முன்னாடி சொல்கிறச்சே பட்டாபிஷேக சர்க்கம் மட்டும் கேட்டால் போகிறோம்ன்ட்டு, அதனால் பட்டாபிஷேக சர்க்கம் கேட்டாலே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது ஒன்று. இந்த ராமாயணம் அப்படிங்கிறது இன்றைக்கி பூர்த்தியாகுது. ஆயுஷ்யம் ஆரோக்கியகரம் யசஸ்யம், நல்ல ஆயுஷ்யம் தீர்க்க ஆயுஷம் கொடுக்குமா ராமாயண சிரவணம் அப்படிங்கிறது. சிரவணம்னா கேட்கறது அப்படின்னு அர்த்தம். சௌபராத்திரிகம், அண்ணா தம்பிகளுக்குள்ள சண்டை இருக்காது. ஹைகோர்ட் வரைக்கும் கேஸ் போயிருந்தால் கூட அதை வித்ட்ரா பண்ணி திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்துடுவாடும். ராமாயண உபன்யாசத்தை நியமேன கேட்டேன், நியமேன கேட்கணும். நானும் கேட்டேன், வாசல்லேருந்தே மைக்கிலேருந்து கேட்குறது, எங்கள் ஆற்றுலேருந்தே கேட்பேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. நியமமாக ராமனோட பக்தி, இப்போ ஏற்பட்ட ராமாயணத்தை கேட்குறோம், சொல்கிறவர் எப்படி வேணால் இருக்கட்டும் பரவாயில்ல, நம்ம கேட்குற ராமாயணத்தை நியமமாக பக்தியோடு கேட்போம் அப்படின்னு உட்காந்து கேட்குறவாளுக்கு இந்த பலன்லாம் சொல்லியிருக்கு. புத்திகரம், புத்தி இனிமேல் இனிமேல் 70 மார்க் 100 மார்க்குக்கு வாங்கியிருந்தா இனிமேல் 85 மார்க்காக மாறுவோம். வால்மீகி சொல்கிற நடக்கும், பக்தி இருந்தால் என்னென்னா நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்திரீயஸ்ச முக்கியாஹா, ஜென்ஸ் எல்லாம் நிறைய பேர் வரலாங்கிறது தெரிஞ்சிருக்கு வால்மீகிக்கு. அதனால் முக்கியமாக ஸ்திரீகளுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது ஏற்படும், ஏன்னா அவளை பேஸ் பண்ணி தான் ஃபேமிலி அப்படிங்கிறது ரன் பண்ணுறது. அதனால தான் அவளுக்கு கிருஹிணின்னு பேர். கிரகம் அப்படின்னா வீடு, கிருஹிணின்னா ஒய்ஃபுக்கு பேர் கிருஹிணின்னு. ஏன் அப்படின்னா, ந கிரகம் கிரகமித்யாகு கிருஹிணி தத்ர வர்த்ததே. கிரகம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் ஏன் பேருன்னா, கிருஹிணி இருக்கிறதுனால தான் அது கிரகமாக. ஆற்றுல ஆற்று மாமி இல்லைன்னா மாமாவுக்கு ஒன்றும் 2 நாள் தாங்காது, மாமாவுக்கு தடிக்க எத்தனை நாள் பண்ணிப்பார், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எப்படி வருவேன் மாமியார் ஆற்றுலேருந்துன்னு ஃபோன் பண்ணிவிடுவார் உடனே. அந்த மாதிரி ஸ்ரீயச்ச முக்கியாக உமன் எம்பவர்மெண்ட்டுன்னு இப்போ சில பேர் சொல்லிட்டு தெரியறா, இப்போ தான் அந்த காலத்துலலாம் லேடிஸை போட்டு அடக்கியிருக்கா, எங்களுக்கு நஸ்திரீ சுவாதந்திரம் அருகதி அப்படின்னு இந்த மனுஸ்மிருதியில் இருக்கான். ஏதோ ஊர்லேயே அவன் படிச்சு விட்டான், படிச்சுட்டு ஃபெமினிசம் பேசிட்டு சில பேர் தெரியறா, இந்த காலத்தில் தான் எங்களுக்கு ஃப்ரீடமே கிடச்சிருக்கு அப்படி இப்படின்னு சில பைத்தியங்கள்லாம் பேசுறது. ஏன்னா அவளுக்குலாம் பைசா வருது பேசி ஆனம் எதாவன அப்படிங்கிறதுனால. ராமாயண காலத்தில் வால்மீகி கடைசியில் சொல்லியிருக்கார், என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஸ்ரீயஸ்ட முக்கியாக, முக்கியமாக ஸ்திரீகளுக்கு தான் நாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவளுக்கு தான் நிறைய நல்லது ஏற்படும் ராமாயணத்தினால அப்படின்னு சொல்லி வால்மீகி சொல்லியிருக்கார். அப்போலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸ்திரீகளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கா. இப்போ சொல்கிற மாதிரி அவளை ஒன்றும் அடக்கிலாம் வச்சிடல, அவள்லாம் என்ன அடக்கி வச்சுன்னா கையில் விளக்கு போட்டு பூட்டி வச்சுருந்தாளா, இல்லை எதுவும் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு எதானா சொல்லியிருந்தாளா அப்படின்னா கிடையாது. அந்த மாதிரி முக்கியமான
உமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் வால்மீகி ராமாயணத்தில் ராமாயண காலத்திலே இருந்திருக்கு. ஏன்னா சமமாகவே பாவிக்கிறார் சீதையை, அதுலேருந்தே தெரியணும் சீதை வந்து தன்னோட சமமாக உட்காந்துக்கிறா, தன்னோட எல்லாம் பண்ணுறான்றது ராமாயண காலத்துலேருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் வேத மந்திரமே கல்யாணம் பண்ணுறச்சு இந்த பாணிகிரக மந்திரமே மயாபத்யா ஜரதஷ்டிர் யதாசக, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி காலம் வரைக்கும் ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சகா சப்தபதா பவ, என்னோடய ஃப்ரெண்டுமா நீ, என்னோடய ஒய்ஃப் இல்லை சகா அப்படின்னா ஃப்ரெண்டு, என்னோடய ஃப்ரெண்டாக நீ லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லி ஃப்ரெண்டுன்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிறவளுக்கு தான் ஃப்ரெண்டுன்னு பேர். அப்பேற்பட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் ராமாயணத்தில் அடங்கியிருக்கு. தேசிகன் சொல்கிறச்சே ரகுவீர கத்தியம் அப்படிங்கிற கிரந்தம் எதுக்கு பண்ணார் அப்படின்னா, திருவேந்திபுரத்தில் ராமரை சேவிக்கிறார், திருவேந்திபுரம் ராமரை எல்லாரும் சேவிக்கணும் அவசியமாக. ஆச்சரியமாக இருப்பார் மதுராந்தக ராமர் ஒரு பக்கம் அழகு அப்படின்னாலும் திருவேந்திபுரம் ராமர் அப்படிங்கிறவர் கம்பீரமாக இருப்பார், நம்மளை காட்டணும் அவசரமாக இருப்பார் நேராக சேவித்தோம்னா. அந்த ராமரை பார்க்கறச்சே சேவிக்க வரச்சே அவர் ராமாயணத்தை இவர்கிட்டேருந்து எப்படியான வால்மீகி வாயில் ராமாயணத்தை வாங்கிட்டோம், அதுவும் நல்லாயிருக்கு தேசிகன் ராமாயணம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ராமாயணத்தை மொத்தத்தையும் கதை மாதிரி டிவியில் போட்டு காமிச்சார் அந்த தேசிகனுக்கு எதிர்க்க. தேசிகன் பார்த்தார் ராமாயணம் 24,000 ஸ்லோகம் ஏற்கனவே எழுதினதே வருஷத்துக்கு ஒரு தரம் தான் உபன்யாசம் நடக்கிறது, ஆனால் அப்படி திரும்பி 24,000 எழுதினா வேலைக்கு ஆகாது, நம்ம ரகுவீர கத்தியமாக பண்ணிடுவோம்னு சொல்லி ஒரு 60-70 சூர்ணிக்கை எப்படி இருக்குன்னா ஜெய ஜெய மகாவீரா மகாதீர தூரேயா அப்படின்னு சொல்லி லைனாக வரும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ராமாயணம்ன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஈஸியான விஷயம் கிடையாது. அவர் கடைசியில் இந்த பாராயணத்திலே நான் நடுவில் பிரார்த்திக்கணும்னு நினச்சேன், ரகுவீரகத்தியத்தையும் கருடதண்டகத்தையும் சாயங்காலம் சொல்கிறச்சே பாராயணம் பண்ணுங்கோ, கருடதண்டகத்தினால விஷ உபாதைகள்லாம் இருக்காது உடம்பில், சுதர்சனாஷ்டகம் சொல்கிறேங்கோ ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரகுவீரகத்தியத்தையும் புனர்வசு புனர்வசுக்கான பண்ணணும் அப்படின்னு மாமாக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும், அவர் தான் எல்லாருக்கும் குருவாக இருந்து இப்பேற்பட்ட சச்சங்கத்தை நடத்துகிறார். ரகுவீரகத்தியம் அப்படிங்கிறதும் கருடதண்டகமும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ராமாயண சாரம், ராமாயணத்தை மொத்தம் வாசிக்கிற பலன் ரகுவீரகத்தியத்தை சொன்னாலே கிடைக்கும் அப்படின்னு. அந்த ரகுவீரகத்தியத்தில் கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, சதுர்முகேஸ்வர முகைஹி புத்திரபௌத்ராதிசாலினே நமசீதா சமேதாய ராமாய கிரகமேதினே. சதுர்முகன் பிரம்மாவும் சரஸ்வதியும் எப்படி ஜோடியாக சந்தோஷமாக இருக்காளோ, பார்வதியும் சிவனும் ஜோடியாக எப்படி சந்தோஷமாக இருக்காளோ, ஏன் வாழலாம் சந்தோஷமாக இருக்கான்னா ராமனை உபாசனை பண்ணியிருக்கா ராமாயணத்தில் ராமனை. அதனால தான் பார்வதி சொல்லச்சே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரணனேன்னு சிவனே சொல்கிறார். கேட்குறா பார்வதி கேட்குறாளாம், எனக்கு டெய்லி ஆற்று காரியம்லாம் பண்ணிவிட்டு ஆற்றுல எல்லா வேலையும் பண்ணுறேன் நான் தான், நீங்கள் வெறுமோ உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கீங்கோ, தளிகை பண்ணுறது பாத்திரம் தேய்க்கிறது துணி துவைக்கிறது எல்லாம் நான் தான் பண்ணுறேன், இதையும் பண்ணிவிட்டு சஹசிரநாமம் 1000 சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆறுது அப்படின்னாராம். உடனே பார்த்தார் சிவன், ஆஹா நல்ல விஷயம், ஜிஆர்டியில் நகையை கேட்காமல் நல்ல விஷயத்தை கேட்குறியம்மா நீ, உனக்கு நல்லது சொல்கிறேன் வரானனே அப்படிங்கிற நல்ல சோபனமான முகத்தை உடையவளே பார்வதியே அப்படின்னு சொல்லி சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, சஹசிரநாமம் சொல்கிறதுக்கு டைம் இல்லைன்னா வேணும்னே நித்தியம் ராமராமான்னு சொன்னால் சஹசிரநாம பலனா அப்படின்னு கேட்டால், என்னைக்கு முடியலையோ அன்னைக்கு ராமநாமாவை சொன்னால் தான் பலனே தவிர என்னால் நித்தியம் சொல்ல முடியும், ஆனால் ராமநாமாவை சொல்லி நான் ஓபி அடிப்பேன் அப்படிங்கிற வாளுக்கு இது கிடையாது. அப்போ ஏற்பட்ட ராமநாமா அது சொல்கிறதுனால அவள்லாம் க்ஷேமமாக இருக்கான்னு சொல்லி, அப்படி க்ஷேமமாக இருக்கணும்னா நாமளும் அப்படி க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னா ராமனையும் சீதையும் சேர்ந்த ராமனை நாம் உபாசனை பண்ணணும். சீதாராமன் சேர்ந்த ஒரு மிதுனம், மிதுனம்னா சேர்த்தி, அந்த சேர்த்தியை தான் நாம் உபாசனை பண்ணணும். ஏன் அப்படின்னா ராமர் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னவன் கதை சூர்பனக அவ கதையும் எப்படி ஆச்சுன்னு பார்த்தோம், இல்லை சீதை மட்டும்தான் வேணும்னு கேட்ட ராவணன் கதையும் என்ன ஆச்சுன்னு நாம் பார்த்துருக்கோம். அதனால் சீதாராமாள் நம்ம ஹிருதயத்திலேருந்து நம்மளுக்கு நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடத்தி கொடுக்கணும், அந்த ஆசையும் ரொம்ப விபரீதமாக இல்லாமல் நல்ல ஆசையாக இருக்கணும். 3BHK என்ன ஓகே, 10 ஏக்கர் வேணும்னு ஆசைப்பட்டால் அது நடக்கக்கூடாது, ஏன்னா அது பேராசை அதுக்கு பேர். அந்த மாதிரி நல்ல ஆசைகள்லாம் நடக்கணும் அப்படின்னு இந்த ராமாயண உபன்யாசம் இன்னைக்கு முடியறது. ராமராஜ்யத்தில் ராமர் சீதை எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருந்தோம், இப்பேற்பட்ட பாக்கியம் இடி எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இத்தனை பாகவதால் வந்து ராமாயண உபன்யாசத்தை ஸ்ரத்தையாக டிவி சீரியலை விட்டுட்டு ஐபிஎல் காலம் இது, ஐபிஎல் மேட்சை விட்டுட்டு வந்து உக்காந்துட்டு கேட்குறா அப்படிங்கிறது அப்போலேருந்தே அதுக்கு நான் சொல்கிறதுனால அப்படி நடக்கிறதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ராமாயணத்துக்கு அவ்வளோ பெரிய பிரபாவம் இருக்குது, உங்களுக்கெல்லாம் ராமாயணம் தெரியாதான்னு முதல் தடவையாக கேட்குறேங்க வந்து, அந்த மாதிரி திருப்பி கேட்குறேங்கிறப்ப ராமர் மேலே எவ்வளோ ஸ்ரத்த, அதுவும் இந்த ஊரில் இந்த கோதண்ட ராமர் ராமர் சன்னதியிலேயே இது நடக்கிறது அப்படிங்கிறது, ராமர் முன்னாடியே குசலவாள் எப்படி ராமாயணத்தை கவனம் பண்ணாலோ அதே மாதிரி அடியேனும் ஏதோ ஒரு சில வார்த்தை ஏதாவது தப்பாக இருக்கலாம், ஆனால் ராமர் விஷயத்தில் எதுவும் தப்பாக இருக்காதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
இப்படி ராமாயண உபன்யாசம் முடியறது எனக்கு இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த தேஜஸ்ரீ பட்டாச்சார் சுவாமிக்கு, இந்த சுவாமியோட இவருக்கு முன்னாடி அவள் பையனை சொல்லக்கூடாது, ஆனால் அவர் பெரிய கைங்கரியத்தில் இருக்கார் அந்த சுவாமி, அவள் இவெல்லாம் மூலமாக தான் இந்த உபன்யாசம் ஏற்பாடு ஆச்சு. ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்து சொன்னதில். பகவான் எல்லாருக்கும் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஜானகீகாந்த ஸ்மரணம் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண உபசாரிணே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்தபுரம்.